सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा जानकी कांत स्मरणम जय जय राम राम। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमःकन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षनहरी काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहाव पुत्रेति तन्मयतया तरवोभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमादिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयति
अखिलशक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राणान्नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वातादयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरदलितकदायावलीकेदिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीलानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्यञ्च सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ஊனிடைச்சுவர்வைத்துகண்புதூண்ணாட்டி உரோமம்மேந்து ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தங் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினிக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடந்தாய் ஸ்ரீஹரயே நம. ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நம. குரு பவனபுரேஷாய நம. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம. வாக்தேவியை நம. ஓம் ஹனுமதே நம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேச ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ச श्रोत्रीणां धर्माधिनिखित पुरुषार्थ सिद्धिप्रदे समस्त कलिकल्मषापनोतन पटुतरे श्रीमद् पद्मपुराणे उत्तरखंडे श्रीमद्भागवत महात्म्ये अद्य वर्तमान कथा प्रसंगः पूर्वकथा संग्रहश्च श्री हरये नमः। ஸ்ரீயப்பதிதான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் மகாத்மா நாரதர் பூலோகத்தில் தான் யாத்திரை பண்ணின்னு வந்த விஷயத்தெல்லாம் விசாலம் என்று சொல்லக்கூடிய பத்ரிகாசிரமத்தில் சத் சங்கத்துக்காக கூடியிருக்கக்கூடியதனுடைய அண்ணாக்கள் சனகாதிகள்கிட்ட சொல்கிற கதி அப்போ தான் ஆரம்பமாயிருக்கு. இந்த கலியுடைய ஆரம்பத்திலேயே தோஷங்களை பார்க்க பொறுக்க முடியல நடந்திருக்கு. மந்த சுமந்த மதயா மந்த பாக்யாஹி உபத்ருதாஹ பாகண்ட நிரதா சந்த விரக்தாஹ சபரிக்ரஹாஹ எத்தனையோ விதமான தோஷங்கள் அசத்துகள் அதிகமாக போய் வேலை பேசி வித்திய பிராமணோத்தமர்கள்லாம் விற்கக்கூடிய நிலை ஏற்பட்டு அன்னத்தை விக்கிரயணம் பண்ணக்கூடிய நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய
சன்னிவேஷத்தை பார்த்து தாபப்பட்டு யாத்திரை பண்ணக்கூடிய சமயத்தில் யமுனக்கரைக்கு பிருந்தாவனத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கதான் பக்தி தேவதை தன்னுடைய ரெண்டு குழந்தைகள் ஞானம் வைராக்கியம் என்ற ரெண்டு குழந்தைகள் அவளுடைய கால் மாட்டில் இருக்கா, குழந்தைகள் விருந்தர்களாக இருக்கா, தாயாராக இருக்கக்கூடிய பக்தி யுவதியாக இருக்கா, கங்கை முதலிய நதிகள் தேவர்களெல்லாம் மூர்ச்சீகரித்து அவளை சூழ்ந்து ஸ்தோத்திரம் பண்ணி சேவிச்சுன்னு இருக்கா. ஆனால் அவளுக்கு மனசில் நிம்மதி இல்லை. இந்த நார்வரை பார்த்த உடனே ஏ சாதோ ஒரு க்ஷணம் நீங்கள் நின்று என்னுடைய கஷ்டத்தை போக்கி வைக்கணும். போபோ சாதோ க்ஷணம் திஷ்ட மச்சிந்தாம் அபிநாஷயா. எத்தனையோ பேருடைய கவலைகள்லாம் போக்கி வைக்கக்கூடிய நீங்கள் சாதோன்னு கூப்பிட்ட. சாதுவுக்கு என்ன லட்சணம்னா பரதுக்கம் அசகிஷ்ணுவும் சாதுகு. பொறுத்தையாருடைய துக்கத்தை பார்க்க பொறுக்க முடியாதவர் தான் சாது. என்னுடைய துக்கத்தையும் நீங்கள் போக்கி வைக்கணும். ரொம்ப பாக்கியம் இருந்தால் தான் உங்கள் தரிசனம் கிடைக்கும். யதா பாக்யம் பவேத் பூரி பவதோ தர்சனம் ததா. நான் பக்தின்னு பேர் பிறந்தது தமிழ்நாட்டில், கர்நாடகத்துலேயும் மகாராஷ்டிரத்துலேயும் வளர்ந்தேன். குருஜர தேசத்தில் போய் பூர்த்தி அடைஞ்சேன். என்னுடைய குழந்தைகள் ரெண்டு பேரும் முதுமை அடைஞ்சிருக்காள். எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா குழந்தைகள் விருந்தர்களாக இருந்து தாயார் யுவதியாக இருந்தாள்னு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அதனால தான் தேவர்கள் தான் சேவித்தா கூட எனக்கு மனசில் சாந்தி இல்லை. இப்படி பிரார்த்திக்கக்கூடிய பக்த தேவதைகளை பார்த்து ஆறுதல் சொல்லி ஞானத்தால் உன்னுடைய நிலையெல்லாம் எனக்கு தெரியுமா, ஞானேனாத்மனி பஷ்யாமி சர்வமே தத்தவானகே அனகேன்னு கூப்பிட்டாராம் நாரத. அனகேனா பாபமே இல்லாதவள்னு அர்த்தம். உங்கள்கிட்ட எந்த விதமான குறையும் இல்லைம்மா, நீ வருத்தப்படாதே, பகவான் உனக்கு க்ஷேமத்தை கொடுப்பன். ந விஷாதஸ்துவயா காரியா ஹரிஷ்யந்தே கரிஷ்யதி. இந்த கட்டத்தோடு நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. பகவத்குரு சொல்றவாளுக்கும் சரி, காவியங்கள் எழுதக்கூடிய கவிகளுக்கும் சரி, மங்களகரமாக தான் பூர்த்தி பண்ணோம்னு பரத முனிவர் ஒரு உத்தரவு போட்டிருக்கார். அதனால் எந்த கட்டமாக இருந்தாலும் பக்த தேவதை வருத்தப்படுறாள்னு சொல்லி முடிக்கப்படாது. ஹரிஷந்தே கரிஷதி, நீ வருத்தப்படாதேமா, அந்த விஷாதஸ்துவயாக்காரியாக பகவான் உனக்கு மங்களத்தை செய்வன் அப்படின்னு சொல்லிவிட்டு மேற்கொண்டு தொடர்ந்து சொல்கிறார் நாரதர். சிணுஷ்வ அவகிதாபாதே யுகோயம் தாருணக்கதிகி தேனருத்த சதாச்சார யோகமார்கஸ்தபாம்சிச்சா. அம்மா கதி வந்துட்டு, அதனால் சதாச்சாரங்கள்லாம் க்ஷீணிச்சு போயிடுத்து, யோக மார்க்கங்களெல்லாம் சுண்டிச்சு போயிடுத்து. பகவான் என்னைக்கு தன் கிருஷ்ணாவதாரத்தை முடிச்சுண்டு வைகுண்டம் போனாலோ அன்னைக்கே கதி வந்துட்டான். சர்வசாதனையும் கெடுக்கக்கூடிய கதி வந்துட்டான். மறுநாள் மட்டும் காத்திருந்திருக்கல. யதா முகுந்தோ பகவானி க்ஷ்மாஹம் தியக்த்வா ஸ்வபதம் கதா தத்தினாத் கதிராயாதா சர்வசாதன பாதகா. இந்த கதி ரொம்ப துஷ்டனா இருந்தாலும் கூட அவன்கிட்ட ஒரே ஒரு பெரிய குணம் இருக்கான். எத்ஃபலம் நாஸ்தி தபசா ந யோகே ந சமாதினா தத்ஃபலம் லபதே சம்யக் கலு கேஹேஷப கீர்த்தனாத்து. தபஸாலையோ யோகத்தாலேயோ சமாதியாலேயோ எந்த ஒரு பலத்தை அடைய முடியாதோ அந்த பலத்தை கதியில பகவானுடைய நாமாக்களை கீர்த்தனம் பண்ணி அடைஞ்சிட முடியுமா? இந்த கதியுடைய பிரபாவத்தால் தான் உன் குழந்தைகள் இப்படி விருத்தர்களாக போயிருக்கான்னு தோணுறது. மறுநாள் மட்டும் காத்துருக்கலையாம் கதி. பகவான் வைகுண்ட கிளம்பினால் அன்னைக்கே வந்துவிட்டான். இந்த கதியில பலவிதமான உபாயங்கள், பகவான பஜனம் பண்ணறதுக்கு இருக்கக்கூடிய உபாயங்களுக்கு இருக்கக்கூடிய வீரியம் எல்லாம் குறைஞ்சு போயிடுமா? விப்ரீஹி பாகவதி வார்த்தா கேஹே கே கேஹே ஜனே ஜனே காரிதா கணலோபே கதாசாரஸ்தோகதா. வேதவித்துகளாக இருக்கக்கூடிய பண்டிதர்கள் எல்லாம் பணத்துக்காக ஆசைப்பட்டுண்டு தானே தலையில் அக்ஷரம் போட்டுண்டு பொங்காத்துல வந்து ராமாயணம் சொல்றேன் பாகவதம் சொல்றேன்னு வருவத போய் வாழா சொல்லிவிட்டா இவ சொல்லக்கூடிய பகவத் குணத்துக்கு ஒரு வீரம் இல்லாமல் போயிடுமா? எங்களுக்கு இருக்கக்கூடிய தர்மம் இது, யாராவது கேட்டாதான், அதுவும் ரொம்ப பக்தியோட சத்தியோட கேட்கணும்னு ஆசைப்பட்டான்னு தெரிஞ்சு ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டாதான் சொல்லணுமே தவிர நான் ஃப்ரீயாக இருக்கேன் நான் வந்து சொல்கிறேன் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க வந்து கேட்கப்படாது. பகவான் தான் சான்ஸ் கொடுக்கணும். மனுஷா சான்ஸ் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையே.
பல பேர் வந்து சொல்லுவார், இங்கே ஃப்ரீயாக இருக்கோ சொல்லுங்க சார், உபன்யாசம் வச்சுக்கலாம், நீங்கள் கேளுங்கோ, கேட்குற போது நான் ஃப்ரீயாக இருந்தால் நான் வந்து சொல்கிறேன். நான் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ஸ்கோப்பே இல்லையா? ட்ரிப்ளிகன் பிரிவா சொல்லுவா, ஐ எம் ஆல்வேஸ் என்கேஜ் இருப்பா, ஏன்னா காலத்தாலேருந்து பூஜை பாராயணம் பகவத்குணம் கிரகத்தில் இருந்து ஏகாந்தமாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால் வேற ஒருத்தருக்கு எடுத்து சொல்லணும்னா கேட்கணும்னு ஆசைப்படுறவாளுக்கு தான் சொல்லணும். சாதாரணமாக லௌகீகமான விஷயத்தையே கேட்காமல் சொல்லாதேன்னு விட்டார் மனு. நான் பிருஷ்டகா கசிச்சின் புரியா, நாம வலுவல் போய் யாருக்காவது அட்வைஸ் பண்ண வேண்டாம், சஜஸ்ட் பண்ண போனாலே இட் இஸ் மோர் ஆஃப் தேன் நாட் லைக்லி டு பி மிஸ்டேக்கன். அப்படி இருக்கிற பொழுது பகவத்குணத்தை கேட்காமல் சொல்லாமோ? பணத்துக்காக ஆசைப்பட்டு சொல்லிடுவாள், அதனால பகவத்குணத்துக்கு இருக்கக்கூடிய வீரியம் போயிடும். அத்யுக்ரபூரி கர்மணா நாஹாஸ்திக ரௌரவா ஜனாக தேபி திஷ்டந்தி தீர்த்தேஷு தீஹீர்த்தசாரஸ்தோகத. உக்ரமான கர்மாக்களை பண்ணக்கூடியவர்கள், ஈஸ்வர விஸ்வாசம் இல்லாத நாஸ்திகர்களாக இருக்கிறவா, துஷ்டர்களெல்லாம் கங்கை யமுனை முதலிய புண்ணிய தீர்த்தங்களில் போய் உட்கார்ந்துருவாளாம், கரையில் உட்கார்ந்துருவாள். அதனால் அந்த புண்ணிய தீர்த்தங்களுக்கு சுத்தம் பண்ணக்கூடிய சக்திகள்லாம் க்ஷீணிச்சு போயிடலாம். காமக்ரோத மகாலோப திருஷ்ணா வியாக்குல சேதசா தேபி திஷ்டந்தி தபசி தபஸ்ரஸ்தோகத. ஆசை அடங்கலை, கோபம் தணியலை, பணத்தில் இருக்கக்கூடிய பேராசை குறையலை, அப்பேற்பட்டவர்களெல்லாம் தபஸ் பண்ணுறேன்னு உட்கார்ந்துருவா, இந்திரிய சுகத்தை அனுபவிக்கணுங்கிற ஆசை மாத்திரம் இருக்கு. திருஷ்ணா வியாக்குல சேதசா தேபி திஷ்டந்தி தபசி தபஸ்ரஸ்தோகத. அப்படி இருக்கக்கூடியவர்கள் தபஸ் பண்ணுறேன்னு உட்கார்ந்தா தபஸுக்கு இருக்கக்கூடிய பெருமைகள்லாம் குறைஞ்சி போயிடும். அது மாத்திரம் இல்லை, மனசஷ்ட அஜயாது லோபாத்து தம்பாத்து பாகண்ட சம்சயாத்து சாஹஸ்திரானபியசனாச்சீவ தியான யோக பலம் கதம். மனசு அடக்கலை, பணத்தில் இருக்கக்கூடிய பேராசை குறையலை. இதை திருப்பி திருப்பி சொல்கிறாள் பாகவதத்தில் பல இடங்களில் வருது. மகாத்மத்திய ரெண்டு ஸ்லோகங்கள் அடுத்தடுத்தாப்பில் வரக்கூடிய ஸ்லோகங்களில் தபஸ்யம் பதிக்கிற தியானம் ஏன் பதிக்கிறேன்னு சொல்லுவோம், ரெண்டுக்கும் காமனாக ஒரு காரணம் இந்த லோகத்தை சொல்லிவிட்டார். பணத்தில் இருக்கக்கூடிய பேராசை, மனசு அடங்கலை, தம்பம், தம்பம்னா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை திருத்திக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தோஷம் வெளியில் தெரியப்படாது, அது மூடி மறைக்கிறதுக்கு ரொம்ப பிரயத்னம் பண்ணக்கூடியவன் தம்பி. பாகண்ட சம்சயாது அசத்துகளை போய் ஆசிரிக்கிறது, சாஸ்திரங்களை அபியாசம் பண்ணாமல் இருக்கிறதுனால சாஸ்திரம் வழி சொல்லி கொடுத்தாதானே மனசு போய் எப்படி பகவான்கிட்ட கொண்டு போய் நிறுத்துறதுன்னு தெரியும், சாஸ்திரங்களை அபியாசம் பண்ணலை. இந்த மாதிரி பல காரணங்களால் தியான யோகம் பலிக்காமல் போயிடுறது, இப்படியெல்லாம் இருக்குமா? இருந்தாலும் கலியில் பகவானுடைய பக்தியால் க்ஷேமத்தை அடைஞ்சு விடலாம், கவலைப்படாதே, பகவான் அனுகிரகம் பண்ணுவர். இப்படி சமாதானம் சொன்னால் இதை கேட்ட உடனே மனசுக்கு ஒரு தைரியம் வந்தது பக்த தேவதைக்கு. அகோ நாரதன்யோசி மத்பாக்யேன சமாகதஹ சாதூனாம் தர்சனம் லோகே சர்வசித்திகரம் பரம். நீங்கள் ரொம்ப பாக்கியம் பண்ணவாள், என்னுடைய பெரிய பாக்கியத்தால் வந்து சேர்ந்தேங்க, சாதுக்களுடைய தர்சனம் எப்போதுமே பரம க்ஷேமத்தை கொடுக்கும். மூணு இடங்களில் இந்த மகாத்மத்திய ரெண்டு முறை பக்த தேவதை வாக்கார, ஒரு முறை சனகாதிகள் வாழ்க்கால நாரதர் தன்யந்து கொண்டாடி இருக்காள். நாளைக்கு வரப்போகின்ற கதையில பிரதம ஸ்கந்தத்தில் அவர் சூதர் கதையை சொல்கிற போது நாரதர் தன்யர்னு கொண்டாடி இருக்கார். இதெல்லாம் நாம் மனசில் நன்னா வாங்கிக்கணும். தன்யர்னு சொன்னால் ரொம்ப பாக்கியம் பண்ணவாள், பகவான் தடுத்து ஆட்கொண்டு இருக்கக்கூடிய புண்ணியாத்மா அப்படின்னு அர்த்தம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, சில சமயத்தில் நாம் ரொம்ப லூஸாக வார்த்தைகளை யூஸ் பண்ணி விடுறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ யாரோ கலகம் பண்ணால் நாரத வேலைன்னு சொல்கிறான், கோபமாக இருந்துட்டா சாட்சா துர்வாசர் விஸ்வாமித்திரங்கிறான். இன்னும் சில பேர் விஸ்வாமித்திர போல ஒரு மகான பழிச்சுக்கு போகிறாதுன்னு அந்த கோத்திரத்துக்கே ஒரு அபக்கியாதியை தேடி பேசுகிற மாதிரி பேசிடுவாள். அதெல்லாம் ரொம்ப தப்பு, ரிஷிகளை போய் குறை சொல்லப்படாது. அவ ஏதாவது ஒரு காரியம் பண்ணால் துர்வாசர் கோபப்பட்டார்னா மங்களத்தில் வந்து முடியும், நாரதர் கலகம் பண்ணார்னா மங்களத்தில் வந்து முடியும். நாம் மங்களமாக ஒரு காரியத்தை பண்ணும் நினைச்சாலே அது வேறு விதமாக போய் முடியல. அதனால் ரிஷிகளை போய் நம்முடைய லௌகீகமான தோஷங்களுக்கு ஆளானவர்களை போல பேசிடப்படாது. எப்பேற்பட்ட மகான்கள், அதனால்தான் தன்யகா தன்யகா தன்யகா. நீ வேற ஒருத்தரை குறையே சொல்ல வேண்டாம், குறையே சொல்லும்படியாக ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்குது. சில உத்தியோகங்கள் அந்த மாதிரி
மேல் அதிகாரியாக இருக்கக்கூடியவன் தன் கீழே வேலை சீக்கிரமாக எல்லாருக்குமே எக்ஸலண்ட்னு அப்ரிசல் ரிப்போர்ட்டில் எழுதி கையெழுத்து போட்டு விட்டான்னா சரியாக வராது. அவன்கிட்ட இருக்கக்கூடிய குறைய மைனஸ் பாயிண்ட்ஸையும் ஹைலைட் பண்ண முடியாமல் இருக்கும். ஆனுவல் அப்ரிசல் வரும்பொழுது ஒரு ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் தனக்கு முன்னாடி கூண்டில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அக்யூஸ் பர்சன் அவர் குற்றவாளியா இல்லையான்னு பார்க்குற போது குறைய பார்த்து சொல்லும்படியாக தான் இருக்கும் தீர்ப்பு. ஆனால் இதுதான் குறை அப்படின்னு அதோடு நிறுத்திக்கணும். குறைய சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை பகவான் ஒன்று வச்சிருந்தா பெரும்பாலான நமக்கு அந்த மாதிரி நிர்பந்தம் இல்லை. ஒருத்தர் குறைய சொல்ல வேண்டாம். யாரோ பழகிறவா அவர் கோபிஷ்டனாக இருந்தார்னா அவரோட 10 நிமிஷம் பழகிறதுக்குள்ளே கோபிஷ்டன் தெரிஞ்சு போயிடுமே, அவா தெரிஞ்சுக்கிட்டுமே நம்ம வாக்காத போய் அவர் கோபிஷ்டன்னு சொல்லுவானே. மகான்கள் நிச்சயமாக அழுக்கப்படாது. அகோ நாரதன்யோ சி மத்பாகியேன சமாகதஹ சாதூனாம் தர்சனம் லோகே சர்வசித்திகரம் பரம். அடுத்த ஸ்லோகம் முதல் அத்தியாயத்தில் மகாத்மத்தில் கடைசி ஸ்லோகம். எந்த உங்களுடைய அனுகிரகத்தை உபதேசத்தை கர்ப்பத்தில் இருக்கிற போது அடைஞ்சு மாயையே ஜெயிச்சுட்டாரோ பிரகலாத சுவாமி, எந்த உங்கள்கிட்டேந்து துவாதசாட்சர மகாமந்திரத்தை உபதேசமாக பெற்றுக்கொண்டு சாஸ்வதமான துருவமான பதத்தை அடைஞ்சுட்டானோ 5 வயசு குழந்தையான துருவம், அப்பேற்பட்ட சகல மங்களங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கக்கூடிய உங்களை, பிரம்மபுத்திராளாக இருக்கக்கூடிய உங்களை நான் நமஸ்காரம் பண்ணுறேன். ஜெயதி ஜெகதி மாயாம் யஸ்ய காயா தவஸ்தே வசன ரச்சனமேகம் கேவலம் ச அகலையா த்ருவபதமபியாதா யத்ருபாதோ த்ருவோயம் சகலகுஷல பாத்திரம் பிரம்மபுத்திரம் நதாஸ்மி. இந்த ஸ்லோகத்தில் ஒரு அழகு என்னன்னாக்க, நாரருடைய சிஷ்யர்கள் ரெண்டு பேர் காயாதவன்னு பிரகலாதனுக்கு பேர், கயாதுன்னு அவன் அம்மாவுக்கு பேர், கயாதுடைய புத்திரன் காயாதவன், துருவன் பிரகலாதன் ரெண்டு பேர் ஒரு பேரையும் சொன்னாள். பிதாவாக இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய பேரை சொன்னார், நாரதருடைய பேரை மாத்திரம் சொல்லலை. ஏன்னா பக்தியை வளர்க்கக்கூடிய குருவா தன்னுடைய குருஸ்தானத்தில் நாரதர் பாவிச்சிருக்கார். பக்தி தேவதை குருவுடைய பேரை சொல்லப்படாது அப்படிங்கிறதுனால பேரை சொல்லாமல் சகல குஷல பாத்திரம் பிரம்மபுத்திரம் நதாஸ்மி. அவ ஸ்திரீங்கிறதுனால நதாஸ்மி நாள் புருஷாளாக இருந்தா இந்த ஸ்லோகத்தை வச்சு நாரதருக்கு நமஸ்காரம் பண்ணுற போது நதாஸ்மிங்கிறத நதோஸ்மின்னு மாற்றிக்கணும், அவ்வளவுதான். பாக்கி எல்லா வரிகளும் அப்படியே இருக்கலாம். ஜெயதி ஜெகதி மாயாம் யஸ்ய காயா தவஸ்தே. இந்த ஸ்லோகத்தில் இன்னொரு சுவாரஸ்யம், ஜெயதின்னு ஆரம்பிக்கிறது. அதாவது நாரதரை போய் ஆசிரிச்சவா எல்லாருக்கும் சம்சார பந்தத்தை ஜெயிக்கக்கூடிய மதம் தான். சம்சாரத்துக்கு வசப்பட்டான்னு கிடையாது, நாரதரை ஆசிரிச்சவா எல்லாருக்கும். அதனால்தான் ஜெயதி ஜெகதி மாயாம் யஸ்ய காயா தவஸ்தே வசன ரச்சனமேகம் கேவலம் ச அகலையா த்ருவபதமபியாதா யத்கிருபாதோ த்ருவோயம் சகல குஷல பாத்திரம் பிரம்மபுத்திரம் நதாஸ்மி. இப்படி நமஸ்காரம் பண்ணாள் பக்தி தேவதே. நாரதர் தொடர்ந்து அவளுக்கு ஆறுதல் சொன்னாளாம், பிருதா கேதய சேபாலே அகோ சிந்தா துதா கதம் ஸ்ரீகிருஷ்ண சரணாம் போஜம் ஸ்மர துக்கங்கமிஷ்யதி. வீணா கவலைப்படுறேம்மா, பகவானுடைய சரணத்தை போய் நீ ஸ்மரணம் பண்ணு, உன் துக்கங்கள்லாம் அப்படியே சூரியனை பார்த்து பனி போல பறந்து போயிடும். எந்த பிரபு திரௌபதிய கௌரவாளுடைய ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றினானோ, எந்த பிரபு எடக்கைக்கும் வலக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத இடைய பெண்களுக்கு அனுகிரகம் பண்ணானோ, அந்த பிரபு அனுகிரமணத்துக்கு இல்லாம மறைஞ்சு போயிட்டானா? திரௌபதி ச பரித்ராதா ஏன கௌரவ கஷ்மலாத்து பாதிதாக கோபசுந்தர்யா சகிருஷ்ண க்வாபினோகத சத்யாதித்ரியுகே போத வைராக்யௌ முக்தி சாதகௌ கலௌ து கேவலா பக்திஹி. பூர்வ யுகங்களில் கிருதயுகம் த்ரேதாயுகம் துவாபரயுகம் 3 யுகங்களில் ஞானமும் வைராக்கியமும் முக்திக்கு ஹேதுவாக இருந்தது. கதியில் பக்தி ஒன்னே உபாயமாக இருக்கு. கலௌ து கேவலா பக்தி பிரம்மசாயுஜ்யகாரிணி. பகவான் என்ன பண்ணார் தெரியுமா, கலியுடைய ஆரம்பத்தில் உன்னை படைச்சு உன்னுடைய
பனிப்பெண்ணாக முக்தியை உனக்கு கொடுத்த, அந்த முக்தியுடைய ரெண்டு பிள்ளைகளாக ஞானத்தையும் வைராக்கியத்தையும் வகுத்து கொடுத்த. முக்திம் தாசீம் ததௌ துப்பியம் ஞான வைராக்ய கௌயிமௌ. அதாவது ஒருத்தர் பக்தி பண்ணார்னா பனிப்பெண்ணாக இருக்கக்கூடிய முக்தி பக்தி பின்னாடியே வருவேன்னா பக்தி பண்றவாளுக்கு முக்தி நிச்சயமாக ஏற்படும். இதை ஆச்சாரியால் கீதா பாஷ்யத்தில் போய் கடைசி அத்தியாயத்தில் மன்மனாபவ மத்பக்தா மத்யாஜீமாம் நமஸ்குரு மாமேவ மாமேவைஷ்யசி சத்யந்தே பிரதிஜானோ பிரதிஜானே பிரியோசிமே. இந்த ஸ்லோகத்துக்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணுறபோது பகவத்பக்தேக அவசியம் பாவி முக்தி பதம் அவதாரியன்னு அர்த்தம் பண்ணார். பிள்ளைகள் பிரிவா சித்தி அடைஞ்சப்புறம் அவளுடைய புஸ்தகங்கள்லாம் எடுத்து பார்க்கும்படியாக இருந்தது. அப்போ சூத்திர பாஷ்யத்தில் நாலு சூத்திரங்கள், பிரம்மசூத்திரத்தில் சதுசூத்திரியும் ரொம்ப முக்கியம். இந்த சூத்திர பாஷ்யம் ஒரே சுத்த வேதாந்தம். நிர்குண பிரம்மத்தை பற்றி பேசக்கூடிய கிரந்தத்தில் கூட அந்த ஆச்சாரியாள் பாஷ்யத்தில் நாலாவது சூத்திரம்னு நினைக்கிறேன், அந்த கடைசியில் பாஷ்யம் முடிக்கிற பொழுது ஒரு ஒரு வரி எழுதியிருக்காள். சகுண பிரம்மத்தை உபாசிக்கக்கூடியவர்களுக்கும் நிர்குண பிரம்மத்தை தியானம் பண்ணி நிதித்தியாசனத்தால் எந்த ஒரு ஆத்மசாட்சா்காரம் ஏற்படுமோ அது சகுண பிரம்மத்தை உபாசிக்கக்கூடியவர்களுக்கும் ஏற்படும். அதை சேப்பு இங்கில் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கா ட்ரிப்ளியன் தெளிவாக. ஏன்னா அந்த பக்தி மார்க்கத்தாலேயே பகவான் அடைய முடியுங்கிறதுல அசைக்க முடியாத ஒரு பெரிய மகாவிஸ்வாசம் அவளுக்கு. பாகவதம் காட்டின மார்க்கம், பாகவதத்தில் ஊறி போயிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு 1000 சப்தாகம் பண்ணியிருப்பாள். 1000 சப்தாகம்னா தானே ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பாராயணம் பண்ணி தானே 2 காலம் பிரவச்சனம் பண்ணி அப்படி ஒரு 1000 சப்தாகம். பிரவச்சனம் அவ்வளோ ஆயிருந்தாலும் இல்லையோ, ஆனால் பாராயண நிச்சயமாக ஒரு 1000 சப்தாகம் ஆயிருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய புண்ணிய புடிச்சாள், பாகவதத்தை உயிர் மூச்சா வச்சிருந்த. அதனால பாகவதமே பக்தி மார்க்கத்தை ஸ்தாபனம் பண்ணுறதுக்காக ஏற்பட்ட கிரந்தமோனும் இந்த பக்திக்கு பணிப்பெண்ணா முக்தியை கொடுத்தாலாம் சுவாமி. இந்த பட்டத்திரி சொன்னாள், உன்னை யார் தியானம் பண்ணுறாளோ குருவாயிருப்பா அவளுக்கு சசிய முக்தி கராகிரே. உள்ளங்கை நெல்லிக்கனிய போல முக்தி அவளுக்கு சித்திச்சிரும் விட்டாள். கதவு பக்தி கதவு பக்தி பக்தியா கிருஷ்ண புரஸ்திதா. பக்தியான கனியில பகவான் எதிர்த்தாப்பில் வந்து நிற்பனாம். கனி ரொம்ப தோஷமா இருக்கக்கூடிய யுகம் எல்லாரும் சொல்றா. கனியை போல சுலபத்தில் பகவான் அடையிறதுக்கு உபாயம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு யுகம் வேற ஒன்று கிடையாது. அந்த கனியில ஒவ்வொரு வீட்டிலையும் உன்னுடைய கொடி கட்டி பறக்கும்படியாக நான் செஞ்சுடுறேன். நார்தல் பக்தி தேவத்தையை பார்த்து கலினா சதிருஷ கோபி யுகோ நாஸ்தி வரானே தஸ்மின் ஸ்துவாம் ஸ்தாபகிஷ்யாமி கே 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 ஜனே ஜனே. அது மாத்திரமில்லை, நான் உன்னுடைய கொடி கட்டி பறக்கும்படியாக ஸ்தாபனம் பண்ணதேனா நான் ஹரிதாசன் இல்லைனா ததானாகம் ஹரே தாசா லோகே த்வாம் ந பிரவர்த்தயே. அலம் தீர்த்தைகி அலம் யஜ்யைகி அலம் விரதைகி அலம் மகைகி அலம் ஞான கதாலாபைகி பக்திகி ஏகைவ முக்திதா. தீர்த்த ஸ்நானத்தாலேயோ விரதங்களாலேயோ யஜ்யங்கள் யாகங்களாலேயோ இல்லை வேற புண்ணியகர்மாக்களாலேயோ அடைய முடியாத பலமெல்லாம் பக்தியால் சுலபத்தில் கிடைச்சினோம். ஏஷாம் சித்தே பவேத் பக்தி சர்வதா பிரேம ரூபிணி நதே பஷ்யந்தி கீனாசம் ஸ்வப்னேபி அமலமூர்த்தய. யாருடைய இதயத்தில் பகவானுடைய பிரியஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பக்தி வாசம் பண்ணதோ அவ ஸ்வப்னத்தில் கூட யமனை பார்க்க மாட்டாள் விட்டாள். இப்படியெல்லாம் கொண்டாடின உடனே மறுபடியும் நாரதரை கொண்டாடினாலாம் பக்தி தேவதை. அகோ நாரத தன்யோசி பிரீதிஸ்தே மகிநிச்சலா ந கதாச்சித் விமுஞ்சாமி சித்தே ஸ்தாஹாஸ்யாமி சர்வதா. உங்களுக்கு என்னிடத்துல ரொம்ப அசைக்க முடியாத ஒரு பிரேமை இருக்கு, நான் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன், உங்கள் ஹிருதயத்தில் எப்போதும் இருப்பேன். இப்போ என் குழந்தைகளை நீங்கள் உஜ்ஜீவனம் பண்ணி பிரகியில்தான் கிடக்கா, அவளை உஜ்ஜீவனம் பண்ணி எவரும் கிடைக்கும்படியா செய்யணும்னா உடனே கிட்டக்கு வந்து இந்த குழந்தைகள் காதில் கீதையை பாராயணம் பண்ணாள், உபனிஷங்கள்லாம் பாராயணம் பண்ணாள், வார்த்தையால் கூப்பிட்டு எழுப்பினாள். ஞான பிரபுத்தியதாம் சீக்கிரம் ரே வைராக்ய பிரபுத்தியதாம். ஞானமே எழுந்துரு, வைராக்கியமே எழுந்துரு. இப்படியெல்லாம்
உபநிஷங்களுக்கெல்லாம் பாராயணம் பண்ணி கீதையை பாராயணம் பண்ணி எழுப்பினாள். குழந்தைகள் இப்படி கண்ணம் தறக்கிற மாதிரி இருக்கு, எழுந்திருக்க மாட்டேங்கிறது. பார்த்தாராம், கீதையை விட உபநிஷத்தை விட இனிமே ஞானத்தையும் வைராக்கியத்தையும் புகுத்துறதுக்கு வேற கிரந்தம் கிடையாது, இதுக்கு என்ன வழி தெரியலையே அப்படின்னு பல பெரியவாழ்கிட்ட போய் கேட்கறதுன்னு தீர்மானம் பண்ணார். அந்த கேட்கப்பட்ட பெரியோர்கள்ல சில பேர் என்ன பண்ணாலாம், இது சாத்தியமில்லை, இந்த குழந்தைகளை யவுனமடையும்படியா செய்யறது சாத்தியமில்லைன்னு கை விரிச்சாலாம் சில பேர். அசாத்தியம் கேச்சன புரோச்சு துர்கேயமிதி சாபரே. இன்னும் சில பேர் தெரிஞ்சுக்கிறது கஷ்டம், உபாயத்தை கேட்கறது கஷ்டம்னாலாம். இன்னும் சில பேர் தூஷ்ணீம் பூதாஸ்தானே தூ கியந்தஸ்து பதாயிதா, சில பேர் மௌனமாக இருந்துவிட்டாளாம். இன்னும் சில பேர் ஓடியே போயிட்டாலாம் அந்த இடத்துலேருந்து. இங்கே நின்று நம்மளை கேள்வி கேட்பார். நாரதருக்கு கூட புரியாத விஷயத்தை நாம் என்னமா சொல்ல முடியும்? யோகினா நாரதேனாதி ந சம்ம நியாயசேத்துவது. நாரதருக்கே தெரியாத விஷயம் வேற ஒருத்தருக்கே என்னமா தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடிய சோடு தெரியாமல் ஓடி போயிட்டாலாம். அப்போ வேற ஒருத்தராக இருந்தால் என்னால் முடிஞ்ச மட்டும் பிரயத்னம் பண்ணிவிட்டேம்மா, உபனிஷத் பாராயணம் பண்ணிட்டேன், பகவத்கீதை பாராயணம் பண்ணிவிட்டேன், சரி நீ பொறுத்துன்னு இருக்க வேண்டியதான் ஏதாவது சொல்லிட்டு போயிருப்பா. நாரதர் மகாத்மா போனோம், உடனே பக்திக்கு ஆசிரியம் கொடுத்து, அம்மா கவலைப்படாத, நான் பத்ரிகாசிரமத்தில் போய் பகவானை குறித்து தபஸ் பண்ண போகிறேன், சுவாமி ஆவிர்பவித்து உன் குழந்தைகளுக்கு யௌவனம் வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சுவாமியாக காட்டி கொடுக்குற மட்டும் நான் தபஸை நிறுத்த போகிறது இல்லை அப்படின்னு அவளுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இந்த பிருந்தாவனத்தில் வந்து சேர்ந்திருக்கேன் நீ, அதனால்தான் பிருந்தாவன சஞ்சோகாத்து புனஸ்துவம் தருணினவா, உன் குழந்தைகள் யௌவனத்தை அழிஞ்சுட்டா, ஆனால் நீ யௌவனமாக இருக்கே, அது காரணம் என்னன்னாக்க பிருந்தாவனத்தில் வந்து சேர்ந்ததுனால. தன்யம் பிருந்தாவனம் எத்த பக்தி நிருத்தியதி எத்திரச்சா, இந்த பிருந்தாவனத்தை பக்தி தாண்டவமாடாளாம், நர்த்தனம் பண்ணுறாளாம், அதனால இங்கேயே இருமா, நான் போய் பத்ரிகாஷ்டிரமத்தில் பகவானை குறித்து தபஸ் பண்ணி பகவான் ஒரு வழியை காட்டுட்டோம், உன் குழந்தைகளை உஜ்ஜீவனம் பண்ணுறதுக்கு ஒரு வழியை தெரிஞ்சுன்னு வரேன்னு சொல்லிவிட்டு தபஸ் பண்ணுறதுக்காக பத்ரிகாஷம் வந்திருக்கார். அப்போ தான் தன்னுடைய அண்ணாக்கள் நாலு பேரையும் சனகாதிகளை பார்த்தாள். சனகாதிகள் நீங்கள் ஏன் முகம் வாடி இருக்கேள் அப்படின்னு தவேதம் முக்த சங்கசிய நோச்சிதம் பத காரணம்னு கேட்டாலும், சங்கத்திலேயே ஈடுபடாமல் லௌகிக சங்கமே இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு வியாக்குதம் ஏற்படலாமான்னு கேட்டாலும், இதுதான் காரணம், பக்தி தேவதைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டத்தை தன் கஷ்டமாக நினச்சி மனசு நொந்து போய் இந்த முகத்தில் தெரிகிறது, வந்து சேர்ந்திருக்கார் பத்ரிகாசிரமத்துக்கு. அப்போ சனகாதிகள் நாலு பேரையும் நமஸ்காரம் பண்ணி இந்த கதையை சொல்லிவிட்டு சனகாதிகளை கொண்டாடினாள். அவள் எப்படி இருக்காள் சனகாதிகள்னா, பஞ்சகாயனசம் யுக்தாக, எப்போதும் அஞ்சு வயசு பிராஜமாம், இவர் நின்னிடத்தில் நிற்காமல் மூலகங்கள்லையும் சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருக்காருன்னா, அவள் வைகுண்டத்திலேயே பகவானுடைய பாதாரவிந்தத்திலேயே இருக்காள். சதா வைகுண்ட நிலையாக ஹரி கீர்த்தன தத்பராக, பகவானுடைய நாமாக்களை கீர்த்தனம் பண்ணிகிட்டே இருக்காளாம். லீலாமிருத ரசோன்மத்தாக கதா மாத்திரைக ஜீவினஹா, பகவானுடைய லீலா ரசத்தில் அப்படியே பித்து பிடிச்சாப்பத அதிலேயே மெய்மறந்து பேர்க்க, பகவானுடைய கதையையே ஜீவனமாக கொண்டவர்கள்னா ஜீவன உபாயமாக கொண்டவர்கள்னு அர்த்தம் இல்லை. பகவத்கதையால் இவ சாப்பாடுக்கு வழி தேடிந்தான்னு அர்த்தம் இல்லை. கோபாலம் மம ஜீவனம், கோவிந்தம் மம ஜீவனம் நாமாவளி போடுவா பஜன சம்பிரதாயத்தில், அதுக்கு என்ன அர்த்தம்னா, பகவன் நாமாவை கோபால நாமா கோவிந்த நாமா சொல்கிற பொழுது, பகவன் நாமா சொல்கிற பொழுது பசி தெரியப்படாது, தாகம் தெரியப்படாது, தீர்த்தமான மண்ணம்ங்கிற எண்ணம் வரப்படாது, சரீரம் ஒன்று இருக்குன்னு மறந்து போயிடணும். அதான் ஜீவனம் முழுக்க வேற ஒன்றுமே இல்லை, பகவன் நாமா மாத்திரம்தான் ஜீவனம். அந்த மாதிரி இருக்கக்கூடுவாளாம் சனகாதிகள். கதா மாத்திரை கஜீவினஹா, பகவத் கதையை யாராவது பெரியவா சொல்லும் போது கேட்டுட்டா அப்படியே உலகம் மறந்து போயிடுமா அவளுக்கு, அவள் மூச்சு விடுறாளா இல்லையான்னு கூட தெரியாது. கதா மாத்திரை கஜீவினஹா ஹரிஷரணம் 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 ஏவங்கி ஏஷாம் நித்யம் முகேவச்சா அதக்கால சமாதிஷ்டா ஜராயுஷ்மான் நபாததே. அவள் வாக்குற எப்போதுமே ரெண்டு வார்த்தைகள் ஒலித்துண்டே இருக்கான், ஹரிஷரணம் ஹரிஷரணம், பகவான் தான் நமக்கு கதி, பகவான் தான் கதின்னு ஹரிஷரணம் ஹரிஷரணம் ஹரிஷரணம்னு சொல்லிகிட்டே இருக்காளாம். அதனால காலனுடைய பெண் ஜன நாலாஸ்கந்தத்தில் புரஞ்சினோபாக்கியானத்தை பின்னாடி சொல்ல போகிறாள்,
ஜரானா முதுமைன்னு அர்த்தம். முதுமை எதனால் வருது? பை ஷியர் எஃப்ளக்ஸ் ஆஃப் டைம். அதனால் காலத்துடைய கன்னிகையாக சொல்லியிருக்க, அந்த கால கன்னிகையாக இருக்கக்கூடிய ஜர எல்லாரையும் பாதிக்கக்கூடிய முதுமையானவள் இவாளை மாத்திரம் சனகாதிகிட்ட கிட்ட வரலையா. ஏன்னா எப்போதும் ஹரிஷரணம்னு சொல்லிட்டு இருக்கா, பகவானுக்கு ரொம்ப வேண்டியவாளாக இருக்கா. நாம் கிட்ட போனால் நம்ம வாழை ஒட்ட நறுக்கிடுவோம் சுவாமின்னு பயந்துண்டு ஜர கிட்டக்கு வராமல் இருக்காளாம். ஹரிஷரணம் இதை ஒரு 4 தினம் சொல்லிவிட்டா போதும். வார்த்தக்கியத்தில் வரக்கூடிய சிரமங்கள் எல்லாம் ரொம்ப பாதிக்காமல் இருக்கும். தலைக்கு வரக்கூடியது தலைப்பாகையோடு போயிடும். ஹரிஷரணம் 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 ஒரு 10 முறை அப்படி இங்கேருந்து இந்த ரூமில் இந்த கோடியிலேருந்து அந்த கோடி போகிறது கூட சொல்லி விடலாமே. இவ்வளோ சுலபமான மகாமந்திரங்கள் எல்லாம் நமக்கு பகவதாதி கிரந்தங்கள்ல ரிஷிகள் அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்காள். ஹரிஷரணம் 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 ஏவம் கீ நித்யம் ஏஷாம் முகேவச்சா அதக்கால சமாதிஷ்டா ஜராயுஷ்மான் அபாததே. அந்த பக்தி தேவதையுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு ஒரு வழிய நீங்க சொல்லணும்னு பிரார்த்திச்ச உடனே சனகாதிகள் 4 நாரதரை பார்த்து உபாயம், சுலபமான ஒரு உபாயம் ஏற்கனவே இருக்கு. உபாய சுகசாத்யோத்ரே வர்த்ததே பூர்வமேவஹி, ஏற்கனவே இருக்கு ஒரு உபாயம். ஆனால் அதை எடுத்து சொல்லக்கூடியவா ரொம்ப துர்லபமாக தான் கிடைப்பா. சுகசாத்தியான்னு சொல்லியிருக்கா. சப்தாகத்துடைய பெருமை மேலே சொல்ல போற. கிருஷ்ண கிருபை இருந்துட்டா சுகசாத்தியம். கிருஷ்ண கிருபை இல்லைன்னா அப்படியே கஜகர்ணம் போட்டாலும் பூர்த்தி பண்ண முடியாமல் தவிச்ச வியக்திகள்லாம் உண்டு. பகவானுடைய கிருபை இருந்துட்டா பெரிய பாண்டித்யம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது மாட்டில் ரெக்க கட்டின்னு பறக்கும் அந்த பாராயணம். சுகசாத்தியம்னா பகவானுடைய கிருபையாக இருக்கிறதுக்கோ அவளுக்கு சுகசாத்தியம். இப்படி ஒரு உபாயம் இருக்கு. நான் அதை கொண்டாடினேன். சாதாரணமாக நம்முடைய குழந்தைகளை எக்காரணத்தை கொண்டும் கொண்டாடப்படாது. நீதி சாஸ்திரம் சொல்கிறது பெரியவாளாக இருக்கிறவாளை குருவாக இருக்கக்கூடியவர்களை முகத்துக்கு நேரம் ஸ்தோத்திரம் பண்ணோம். பிரத்யக்ஷே குருவஸ்துத்தியாக பரோக்ஷே மிருத்யபாந்தவாக காரியாந்தே மிருத்யபாந்தவாகன்னு ஒரு பாட்டம் உண்டு. தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய மிருத்தியர்கள் பந்துக்கள் எல்லாரையும் காரியம் முடித்த உடனே தட்டி கொடுத்து நல்ல வேலையாக செஞ்சு விட்டேன்னு சொன்னால் தான் அடுத்த வேலை உற்சாகத்தோடு செய்வான். நஸ்வபுத்ரா கதாச்சனான்னு ஸ்லோகம் முடிகிறது. தன் குழந்தைகளை மாத்திரம் எக்காரணத்தை கொண்டும் கொண்டாடவே கொண்டாடாதே அப்படின்னு விட்டார். மகா பெரிவாளுக்கு சுமார் 20 இருக்கும். ஒரு பெரிய சரசு, சங்கீத சரஸ் நடந்திருக்கு. சங்கீத வித்வான்கள் பல இடங்கள்லேருந்து வந்திருக்கா பெரியவாசனதியில் பாடுறதுக்காக. அதில் ரொம்ப விருத்தராக ஒரு வித்வான், அவர் பாடுறதை கச்சேரி பண்ணணும்னு நிறுத்தியாச்சு. ரொம்ப வயசாகிடுத்து. பிள்ளைங்க நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கார். புள்ள பாடுறபோது அற்புதமாக சங்கத்தி போட்டுவிட்டார். இவர் தன் பிள்ளைங்கிறத மறந்து இவர் சோ கேரிடுவே வித் தி பியூட்டி ஆஃப் தட் மியூசிக் ஷபாஷ் ஷபாஷ் பதே பதே அப்படின்னு விட்டார். அப்புறம் கச்சேரி முடிஞ்ச அப்புறம் பெரியவா கூப்பிட்டு உங்கள் பிள்ளைய நீங்களே கொண்டாடப்படாதுன்னு இந்த தர்மத்தை 20 சொல்லியிருக்கா பெரியவா. நம்ம குழந்தைகளை எக்காரணத்தை கொண்டும் கொண்டாடப்படாது. தம்பின்னு சொன்னால் புத்திரஸ்தானம் தானே. ஆனால் தம்பியாக இருக்கக்கூடாத விதிக்கு விளக்காக நேர்வியாக பரோட்சத்தில் கூட மறைமுகமாக கூட கொண்டாடப்படாது, நேர்முகமாகவே கொண்டாடுறாள் சனகாதிகள். இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம குழந்தைகளை நாம் கொண்டாடினா சின்ன வயசு, இன்னும் பக்குவம் வராத மனசு, கர்வம் ஏறுட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தான் அந்த குழந்தைங்களுடைய க்ஷேமத்தை உத்தேசம் பண்ணி தான் கொண்டாடாத அப்படின்னு பெரியவாளுக்கு ஒரு விதியை விதிச்சது சாஸ்திரம். நாரதத்தை இந்த இஜிஓன்னு சொல்லக்கூடிய 3 தவறி போய் கூட கிட்டக்கவே வராது. அதனால் ஈ லுப்தமாக எடுத்து ஜிஓக்கு பக்கத்தில் ஒரு டிஏ போட்டுவிட்டா அதான் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் இஜிஓவே கிடையாது. அதனால் ஈகோ இல்லாததுனால தைரியமாக அவர் கொண்டாடலாம். அவருக்கு இன்னும் அகங்காரமே வராது. அஹோ நாரதன்யோசி விரக்தானாம் சிரோமணி ஹீஹி சதா ஸ்ரீகிருஷ்ணதாசானாம் அக்ரணீஹி யோகபாஸ்கரஹா. அஹோ நாரத தன்யோசி, நீங்கள் ரொம்ப பாக்கியம் பண்ணுவாள் தன்யர்னு சனகாதிகள் வாக்கால் கொண்டாடுற. இது 3 இடம் மகாத்மத்திரிகை நாரத தன்யர்னு சொல்லக்கூடிய இடம். விரக்தானாம் சிரோமணிஹி, வைராக்கிய சம்பத்தை உடையவர்களுக்குள்ள நீங்கள் தான் ரொம்ப தலை சிறந்தவர். எதில் வைராக்கியம் இருக்கணும் ரொம்ப பேருக்கு புரிய மாட்டேங்கிறது. வைராக்கியத்தை ரொம்ப தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கா. நான் ரொம்ப வைராக்கியமாக இருக்கேன் சார், அந்த கோவில் வாசல் முதிச்சு 10 ஆச்சு வைராக்கியமாக இருக்கேங்கிறான். இது வைராக்கியம் இல்லை, பைத்தியகாரத்தனம். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டோ செக்ரட்டரியோ அந்த கமிட்டியில் யாரோ ஒருத்தட்டோ பகை, அதனால 10 கோச்சின்னு போகாமல் இருக்கான். நீ போகாமல் இருந்தால் பகவானுக்கு ஏதாவது குறையா?
சுவாமி அந்த காண்றதே நிம்மதியாக இருப்பார். இவன் போய் தப்பு தப்பா ஏதோ ஸ்லோகங்களை சொல்லியிருந்தான், அபஸ்வரமாக ஏதோ மந்திரத்தை சொல்லியிருந்தான், இந்த அபஸ்வரம் கேட்காமல் தப்புந்தவருமா இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை கேட்காமல் குழைச்சி போனோமேன்னு சந்தோஷப்பட்டு இருப்பார் சுவாமி. ஆனா வைராக்கியம்ங்கிறதுக்கு நேர் அர்த்தம் ஆசை இல்லாமல் இருக்கிறது. எதில் ஆசை இல்லாமல் இருக்கிறதுங்கிறத கீதையில சுவாமி ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்லிவிட்டார். ஏன்னா நமக்கு ரொம்ப கிட்டக இருந்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். 5000 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கார் சுவாமி இந்த பாரத பூமியில, பிரபுவுடைய திவ்யமான சரணம் பட்டு நடந்து தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணிருக்கார் சுவாமி. கீதையில அடுத்த அப்புறம் கலியுகம் வரப்போறதுன்னு தெரியுமோ சுவாமிக்கு? கதியில ஒண்ணுக்குன்னு விபரீதமா அர்த்தம் பண்ணிப்பேங்கிறதுனாலதான் ரொம்ப ஜாகிரதையா இந்திரியார்த்தே சுவைராக்யம் அனகங்கார ஏவச்சா, இந்திரியங்களால அனுபவிக்கக்கூடிய சுகங்கள்ல ஆசை இல்லாமல் இருக்கணும், நான்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கணும். மேற்கொண்டு இந்த குணங்கள் தான் சொல்லு போறா. இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனகங்கார ஏவச்சா, ஏன்னா விபரீதமா வைராக்கியம் வந்துடுது. ஒரு ஊருக்கு ரொம்ப நாள் முன்னாடி போயிருந்தேன், இங்க உபன்யாசம் முடிஞ்ச உடனே சுமார் 60 வயசு இருக்கும் ஒருத்தர் உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்னா, அங்கே ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருந்தது உபன்யாசம் நடந்த இடத்துல. அந்த ஏற்பாடு பண்ணுற வாழ்க்கை கொஞ்சம் யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், தனியாக அவர் அழைச்சிட்டு போயிட்டேன். கான்ஃபிடென்ஷியலாக அவர் ஏதோ பேசணும்னு ஆசைப்படுறார். அவருடைய தகப்பனார் காலமாயிட்டார். தகப்பனார் ஜீவதேசையில் இருக்கிற போதே அவருடைய பத்னி ஏதோ ஒரு கோப வேகத்தில் மாமனாரை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டார். இப்போ அவ பில்லு பிடிச்சு சாந்தம் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு அவருக்கு சந்தேகம். சில சமயத்தில் இங்கிலீஷ் இஸ் வெரி கன்வீனியன்ட் லாங்குவேஜ். அந்த அம்மா பில் பிடிச்சு நாம் எதுக்காக சாந்தம் பண்ணணும் நினைக்கிறார் போல் இருக்கு. இஸ் இட் ஃபார் வாண்ட் ஆஃப் டொமஸ்டிக் கோஆபரேஷன் கேட்டேன் அவர்கிட்ட. அவரும் இங்கிலீஷ்லேயே பற்றி சொன்னார், இட் இஸ் அவைலபிள் பட் ஐ டோன்ட் விஷ் டு அவைல் ஆஃப் இட் அப்படின்னு. அந்த அம்மா பில்லு பிடிக்க தயாராக இருக்கா எனக்குலாம் இஷ்டம் இல்லை. இவர் எப்போ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும், அப்பா நம்மளோட தான் இருக்கணும், அப்பா வெளியில் தள்ளப்படாது, பெரிய மகாபாபம் அது, அப்பா அவர் என்ன பார்த்துக்கணும்னு அப்போ பத்னியை கண்டித்து சொல்லியிருக்கணும். அது சொல்லலே முடிஞ்சு போயிடுத்து, கதை முடிஞ்சு போயிடுத்து, பெரியவர் தவறி போயாச்சு. இனிமே கீழே கொட்டின பாறை பற்றி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் அவர்கிட்ட இதெல்லாம் சொல்லாமல், இனிமேல் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அப்பா காலம் முடிஞ்சு போயிடுத்து, இனிமேல் புத்திரனாக இருந்து நீங்கள் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான், ஸ்ரார்த்தம் ஒன்று தான். அந்த சிராதத்தையும் தர்ப்பணத்தையும் விடாமல் பிதகர்மாவை விடாமல் செய்யுங்கோ அப்படின்னு சொல்லி நினச்சி வேறு என்ன சொல்கிறது? அதாவது சிராதத்தில் வைராக்கியம் வரக்கூடாது. சாஸ்திரம் சொன்ன கர்மாவில் சந்தியாவந்தன் தோத்தர் வைராக்கியம் வந்துடுச்சு. அவர் மாதாட்ட ரொம்ப பிரியமாக இருந்தார். மாதா ஒரு நாளைக்கு பழுத்த பழமாக பாட்டி 80-85 வயசில் போயிட்டார். அது மட்டும் சந்தியாவனம் பண்ணவர் அம்மா போன ஒரு தாபத்தில் சந்தியாவந்தை விட்டுவிட்டார். அம்மா போன தாபத்தில் காஃபியை விட்டுட்டா பரவாயில்லை, டீயை விட்டுட்டா பரவாயில்லை, சாப்பிட்றது கொஞ்சம் குறைச்சிட்டா கூட பரவாயில்லை. சந்தியாவந்தனும் சாஸ்திரம் விதிச்ச கர்மா இல்லையோ, அதை போய் என்னை விட வயசில் ரொம்ப பெரியவர், அதனால ஒன்றும் சொல்ல போகலை. மனசுக்குள்ளே நினச்சிருந்தேன் தாதுசம் ஆக்கிட்டாமான்னு பட்டத்திரி பிரார்த்திச்ச மாதிரி குருவாயூர் பண்ணிட்டு நாம் பிரார்த்திச்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் சாஸ்திரம் விதிச்ச கர்மாவை விடும்படியான ஒரு எண்ணம் மனசில் வராமல் சுவாமி அனுகிரகம் பண்ணணும். அதனால இந்திரியங்களால் சௌக்கியத்தை அனுபவிக்கிற போது அது வாண்டான்னு நினைக்கிறதான் வைராக்கியம். அந்த வைராக்கிய சம்பந்தர்களுக்குள்ள நாரதர் ரொம்ப சிறந்தவர். விரக்தாம் சிரோமணி, ஏன் இப்படி சொன்னார்னா, எத்தனை விரக்தாளாக இருந்தாலும் ராத்திரி ஆயிடுச்சுன்னா காலை நீட்டி படுக்கிறதுக்கு 6 அடிக்கு 3 அடி ஒரு இடம் வேணுமே, அந்த இடம் கூட தனக்குன்னு வச்சுக்காமல் நின்னடத்துல நிற்காமல் சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருக்க. விரக்தாம் சிரோமணி சதா ஸ்ரீகிருஷ்ணதாசானாம் அக்ரணீஹி யோகபாஸ்கரா, கிருஷ்ணதாசர்களுக்குள்ள முதல் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவராம், யோக சாஸ்திரத்தை பிரகாசப்படுத்தக்கூடிய ஞான சூரியனை போல இருக்கக்கூடிய வாழ்வீங்கள், இப்படியெல்லாம் கொண்டாடினாள் சனகாதிகள். நாதர் கேட்டார், இந்த உபாயம் சுகமான ஒரு உபாயம் இருக்குன்னு சொன்னே, அந்த உபாயம் என்னன்னு கேட்டாள். பாகவதத்தால பாகவத சப்தாகத்தால சத்ரிகம் தருணாயத்தை, 3 பேரும் யவுனத்தோடு அங்கே வந்து சேருவார் விட்டாள் சனகாதிகள். 3 பேரும்னா குழந்தைகள் ஞான வைராக்கியம் 2 பேரும் யவுனம் அடைஞ்ச உடனே தாயாருக்கு முதுமை வரும்னு இல்லை, 3 பேரும் யவுனத்தோடு அங்கே வந்து சேர்ந்துருவார். நாலருக்கு ஒரு சந்தேகம், நான் உபனிஷத்தெல்லாம் பாராயணம் பண்ணேனே,
பகவத்கீதையை பாராயணம் பண்ணேனே அதனால் அவளுக்கு யௌவனம் வரலையே. இந்த பாகவதத்தால் எப்படி வரும்? அந்த உபனிஷத்துடைய சாரமாக தானே பாகவதம் இருக்கு. அப்போ ஒரு மூணு திருஷ்டாந்தங்கள் கொடுத்தாள் சனகாதிகள். ஆமூலாக்ரம் ரசஸ்திஷ்டன் நீ ஆஹஸ்தேன ஸ்வாத்யதே யதா சயேவ சம்பிருதக் பூதா ஃபலே விஸ்வமனோகரா. ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய சத்தானது வேர்லேருந்து பழம் பறியந்தோ ஒரே சத்து தான் ஓடின்னு இருக்கு. இங்கிலீஷில் அதுக்கு சாப்புன்னு பேர். இப்போ சாப்புனா வேறு ஏதோ ஒரு வியாக்கியானம் ஒன்று சொல்கிறா. அந்த ரசம் இருக்கே, உள்ளே இருக்கக்கூடிய ரசமானது எல்லா இடத்துலையும் இருந்தாலும் கூட பழத்தில் தான் அந்த ரசத்தை அனுபவிக்க முடியுது. மரப்பட்டையை வயலை போட்டுண்டா சொல சொலன்னு நாக்கு புண்ணாக போகிறது தான் மிச்சம். பழத்தை போட்டுண்டா திதிப்பாக இருக்குது, ரசமாக இருக்குது. அது மாதிரி யதாதுக்தே ஸ்திதம் சர்ப்பிஹி நஸ்வாதாய உபகல்பதே ப்ருதக்பூதம் ஹி தத்கவ்யம் தேஹேவானாம் ரசவர்தனம். பால்லேருந்து தான் நீ வரணும்னு எல்லாருக்கும் தெரியறது. ஆனால் அந்த நீயாக தனியாக உருக்கி ஆகுதி கொடுத்தா தேவர்களுக்கெல்லாம் நாக்கில் ஜலம் ஊறந்தான். தேவர்களுடைய தூதனாக இருக்கக்கூடியவர் அக்னி. அந்த அக்னி பகவான் என்ன பண்ணுறா, நீயை விட்ட உடனே ஏழு நாக்கு நீட்டின்னு அப்படியே கிரகிக்கிறதுக்காக சப்ததே அக்னே சமித சப்தஜிக்வாக சப்தரிஷய சப்ததாம பிரியாணி சப்தஹோதா சப்ததாத்வாயஜந்திரி சப்தயோ நீரா புணஸ்வகிருதே நஸ்வாஹா அக்னியே சப்தபதயிதன்னமமா அப்படின்னு உத்தேசத்தியாகம். இப்படி சொன்ன உடனே ஜுவாலையாக கிளம்பி வந்து அந்த அக்னியை வாங்கிக்கிறார், அக்னி பகவான் வாங்கிக்கிறார் அந்த நீயை. இதை பார்த்துட்டே இருந்தான் ஒரு அசடு. ஆஹா, நீயில் இவ்வளவு திருப்தியாக தேவர்களுக்கு அக்னி நேரம் வந்து வாங்கிக்கிறாரே. இந்த நெய்க்கு மூல காரணமாக இருக்கக்கூடியது வெண்ணெய், வெண்ணெய்க்கு மூலமாக இருக்கக்கூடியது தயிர், தயிருக்கு மூலமாக இருக்கக்கூடியது பால்னு சொல்லி அஞ்சு லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு குடம் நிறைய பால் எடுத்து அக்னையே ஸ்வாஹா அப்படின்னு விட்டார்னா என்ன ஆகும்? கொழுந்து விட்டு எரியக்கூடிய அக்னி கூட சமணம் ஆகிடாதா? எந்தெந்த இடங்களில் எதை உபயோகப்படுத்தணுமோ அதை தான் உபயோகப்படுத்தணும். இங்கே மோரில் உப்பு கலக்கலாம். இந்த மோருக்கு மூலமாக இருக்கக்கூடிய பாலில் போய் உப்பு கலந்தால் வீணானா போயிடுவோம். அதனால் உபநிஷத்துகளுடைய சாரம்தான் பாகவதம். ஆனால் அதனால் கூட சுலபத்தை கிடைக்காத பலனானது இந்த பாகவதத்தால் சத்தாகத்தால் கிடைக்கிறது. எப்படி ஒரு கரும்பில் அதுலேருந்து தான் சர்க்கரை வருது, ஆனால் வெளியிலேருந்து பார்த்தா சர்க்கரை தெரியாது. அந்த கரும்புலேருந்து தான் சர்க்கரை வருது. அந்த மாதிரி இந்த உபநிஷத்துடைய சாரம்தான் ஸ்ரீமத் பாகவதம். அந்த பாகவதத்தால் குழந்தைகள் மாத்திரம் இல்லை, தாயாரும் யௌவனத்தோடு இங்கே வருவாள். அப்படி சனகாதிகள் சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு சனகாதிகளுக்கு நமஸ்காரம் பண்ணாள் நாரதர். எந்த மான்களை தரிசனம் பண்ணா சர்வதோஷங்களும் நிவர்த்தி ஆயிடுமோ? எந்த மகான்களுடைய அனுகிரகத்தால எத்தர்ஷனஞ்ச விரிகந்தி அசுபானி சந்தியகா ஸ்ரேயஸ்தனோதி பவதுக்க நபார்த்திதானாம். பிறவி பிணியாக இருக்கக்கூடிய பெரும் காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த மகான்களுடைய தர்சனமானது நம்ம ஸ்ரேயஸை கொடுக்குமோ? ஆதிசேஷனுடைய ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சங்கர்ஷனமூர்த்தி இடத்துலேருந்து ஒன்று பாக்கி இல்லாமல் பாகவதத்தை எந்த மகான்கள் கழிச்சாலோ அப்பேற்பட்ட உங்களை கிருஷ்ண பக்தி ஏற்படணுங்கிற எண்ணத்தோடு உங்களை சரணாகதி பண்ணிருக்கேன். பக்யோதயேன பகுஜன்ம சமர்ஜிதேனே. ரொம்ப ஜென்மாக்கள்ல பாக்கியம் பண்ணால்தான் சத்சங்கம் கிடைக்குமா? அந்த சத்சங்கம் ஏற்பட்டால்தான் அஜ்ஞான ஹேதுகிருத்த மோக மகாந்தகார நாசம் விதாயகி ததா உதயத்தே விவேகா. அஜ்ஞானத்தால் ஏற்படக்கூடிய மோகமாக இருக்கக்கூடிய பெரிய இருட்டை போக்கி விவேகமாக உதயத்தில் அப்பதான் ஏற்படும். பாக்யோதயே நபு ஜென்ம சமர்ஜிதேன சத்சங்கமம் சதபதே புருஷோ யதா வை அஜ்ஞான ஹேது கிருத மோக மகாந்தகார நாசம் விதாயகி ததா உதயதே விவேகா. இப்படி நமஸ்காரம் பண்ணார் சனகாதிகளுக்கு. எங்கே இந்த சப்தாகத்துக்கு ஏற்பாடு பண்ணோம், என்ன பண்ணோம், என்ன முறைகள் அப்படின்னு பிரார்த்திச்சாள்.
நாங்கள் சொல்கிறோம் கேளு, நீ ரொம்ப வினயத்தோடு இருக்க, விவேகத்தோடு இருக்க, அதனால சொல்கிறோம் ஷுணு நாரத பக்ஷ்யாமஹா விநம்ராய விவேகினே கங்கா தீர சமீபே தூ தடம் ஆனந்த நாமகம். கங்கக்கரைக்கு பக்கத்தில் ஆனந்தம்னு ஒரு இடம், அங்கே போய் ஏற்பாடு பண்ணுங்கோ, நாங்கள் பின்னாடியே வந்துட்டு இருக்கோம்னு நாரதர் அனுப்பிச்சுட்டாள். நாரதர் வந்து எல்லாத்தையும் சித்தம் பண்ணிட்டு இருக்காள். அதுக்குள்ளே இப்படி பெரிய ஒரு பாகவத சத்தாக எங்கே நடக்க போகுது, சனகாதிகள் வந்து நடத்தி கொடுக்க போகிறாள்னு தெரிஞ்சுண்டு அங்கே எல்லாரும் ஓடி வந்தாளாம். விஷ்ணு பக்தர்கள்லாம் ஓடி வந்தாளாம். சர்வே பிரதமம் ஏச்ச வைஷ்ணவாக, விஷ்ணு பக்தர்களுக்குள்ள முதல் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்லாம் வந்தாலும் எதுக்காக வந்தாள், நாள் ஸ்ரீ பாகவத பியூஷபானம், ஒரு பெரிய பியூஷம் அமிர்தம், அதை பானம் பண்ணுறதுக்காக அந்த ரசத்தில் அப்படியே ஊறி போய் எத்தனை பருகினாலும் போராது போராதுன்னு திருப்தி அடையாமல் இருக்கக்கூடிய மகான்கள்லாம் ஓடி வந்தாலும் லம்பட்டர்கள்னு சொன்னா அதான் அர்த்தம். பகவத்குணத்துல சுவாமி இருந்தாருன்னு பின்னாடி வரப்போறது இந்திரிய சுகத்தை கழிச்சுட்டு போகணும்னு இருக்கணும். பகவத்குணத்தை ராமாயணமா பகவதமா நிறைய கேட்டாச்சே போருமே, நமக்கு தெரிஞ்சதுதானே அப்படின்னு அசந்தியா இருந்துட்டு கூடாது. எத்தனை கேட்டாலும் வால்மீகி தான் நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அவர் எப்போதும் ராமாயணமா இருக்கக்கூடிய சமுத்திரத்தை பானம் பண்ணிட்டு இருக்க, அவ்வளவு வால்மீகியை விட இனிமே ராமாயணம் பானம் பண்ணவா வேற ஒருத்தர் இருக்க முடியுமா? அவ்வளவு பானம் பண்ணி அவருக்கு பானம் பண்ணது போரும்னு தோணறியாம். எஃபிபன்சததம் ராமச்சரிதாமிருதசாகரம் அதிருப்தஹாதம் முனிம் வந்தே பிராகச்சேத சமகல்மசங்கு. அதனால பகவானுடைய குணத்தை பானம் பண்ணும் பானம் பண்ணும்னு லம்பட்டகா அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல இருந்தா இங்கிலீஷ்ல லிம்பெட்ங்கிற வார்த்தை வந்திருக்குமோ அப்படின்னு நான் நினைக்க முடியாது. அட்டேன்னு ஒரு பிராணி இருக்கணும், அது பிடிச்சா விடவே விடாது. அந்த மாதிரி பகவத்குணத்தை பிடிச்சுட்டா விடப்படாது. அந்த மாதிரி லம்பட்டர்களா இருக்கிறவாள்லாம் ஓடி வந்தாளாம். விஷ்ணு பக்தர்களுக்குள்ள முதல் ஸ்தானத்துல இருக்கக்கூடியவாள்லாம் ஓடி வந்தாளாம். ஸ்ரீ பாகவத பியூஷபானாய ரசலம்பட்டா தாஹவந்தோபி ஆயு சர்வே பிரதமம் ஏச்ச வைஷ்ணவாக. யாரெல்லாம் வந்தாள்னு நிஷ்டு கொடுத்தாள், பிருகுர் வசிஷ்டச்ச வனஷ்ச கௌதம மேதாதிதிஹி தேவல தேவராதௌ ராமஸ்ததாகாதிசுதஸ்ச சாகலஹ மிருகண்டு புத்ரா த்ரிஜபிப்பலாதாஹ யோகேஸ்வரு வியாச பராசரௌ ச சாயாசுகோ ஜாஜலி ஜன்னு முக்யாஹ சர்வேப்யமி முனிகணாஹ சகபுத்ர சிஷ்யாஹ ஸ்வஸ்த்ரீ விராயயுஹு அதிப்ரணயேன யுக்தாஹ ப்ருகு வசிஷ்டர் சவனர் கௌதமர் மேதாதிதி தேவரர் தேவராதர் பரசுராமர், அதே மாதிரி காதியுடைய பிள்ளையா இருக்கக்கூடிய விஸ்வாமித்ரர், சாகரர் மிருகண்டுடைய புத்திரனா இருக்கக்கூடிய மார்க்கண்டேயர், அத்ரியுடைய புத்திரனா இருக்கக்கூடிய தத்தாத்திரேயர், பிப்பலாதர் யோகேஸ்வரர்களா இருக்கக்கூடிய வியாசர் பராசரர் சாயாசுகர் ஜாஜலி ஜென்னு, இப்படி 18 ரிஷிகளுடைய பேரை சொல்லியிருக்க. இவா எல்லாரும் பத்னி வர்க்கத்தோட சிஷ்ய வர்க்கங்களோட பக்த கோஷ்டியோட சேர்ந்தா வந்து சேர்ந்தாலும், அதே மாதிரி உத்தவர் முதலிய பகவானுடைய பக்தர்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாம சூக்மமான ரூபத்தோடு அங்கே கூடி வந்துட்டாளாம். சில பேர் ஸ்ரீமத் காம்பீரியத்தால் அங்கே வரத்துக்கு தயங்கினவர்களை பிருகு பிடிச்சு அழைச்சின்னு வந்துட்டாளாம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது, யாரும் மிஸ் பண்ணாதுங்கோ வாங்கோ வாங்கோன்னு கௌரவ தத்ரநாயாதானி பிருகு சம்போத்யசானயத்து. இன்னும் வேற யாரார் வந்தாள்னாள், வேதாந்தானி ச வேதாச்ச மந்திராஸ்தந்திராக சமூர்த்தயாக தசசப்த புராண நீஹி ஷட்சாஸ்திராணி ததாயயுஹு. வேதங்கள் 4 வேதங்களும் வேதாந்த தர்சனங்கள் 6 சாஸ்திரங்கள் மீமாம்சை வேதாந்தம், அதே மாதிரி சாங்கியம்னு சொல்லக்கூடிய மதம், அதே மாதிரி தர்க்கசாஸ்திரம் நியாயசாஸ்திரம் யோகசாஸ்திரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஷட்தர்சனங்கள் மீதி 17 புராணங்கள், இதை தவிர மந்திரங்கள் 72 கோடி மகாமந்திரங்கள். தந்திரம்னு சொன்னால் வித்தியன் அர்த்தம். ஒவ்வொரு தேவத்தையும் ஆராதிக்கிறதுக்கு ஒரு தந்திரம் ஒரு வித்தியை இருக்குது. அந்த வித்தைகள்லாம் மூர்த்தி கணிச்சு உருவம் தெளித்து வந்துட்டாலாம். சில தேவர்கள்லாம் என்ன பண்ணாலாம் விமானத்தில் ஏறி
தேவலோகத்தில் கிடைக்கக்கூடிய கல்பவருஷத்துடைய புஷ்பத்தால அந்த இடத்துல முழுக்க வருஷிச்சாலாம். விமான நீசமருஹ்ய கியந்தோ தேவநாயகாக கல்பவருஷ பிரசூதிஸ்தானி சர்வாஸ்தத்ர சமாகிதன்னு சனகாதிகள் வந்து சேர்ந்த வந்தவுடனே பாகவதத்துடைய பெருமை சொல்றாள். அத்ததே வர்ணதே அஸ்மாபிஹி மகிமா சுகசாஸ்திரஜா யஸ்ய ஸ்ரவண மாத்ரேனே முக்திஹி கரதலே ஸ்திதா. சுகசாஸ்திரமா இருக்கக்கூடிய பாகவதத்துடைய பெருமையை சொல்றோம் கேளுங்கோ. அதை கேட்ட மாத்திரத்திலேயே உள்ளங்கை நெதுக்கனிய போல முக்தி வந்து உட்கார்ந்துருமா கையில. அது மாத்திரமில்ல, சதா சேவ்யா சதா சேவ்யா ஸ்ரீமத் பாகவதி கதா. பாகவத்தை எப்போதும் சேவிக்கணும். ராமனும் போதுதான் ராமாயணம், கோகுலாஷ்டமி போதுதான் பாகவதம். இல்லை, சதா சேவ்யா சதா சேவ்யா ஸ்ரீமத் பாகவதி கதா யஸ்யாக ஸ்ரவண மாத்திரேன ஹரிச்சித்தம் சமாஸ்ரயேது. அந்த கேட்ட மாத்திரத்துல என்னாகும்னால், பாகவத்தை கேட்ட மாத்திரத்துல பகவான் உள்ள வந்து உட்கார்ந்து விடுறான். அப்படி ஒரு பெருமை இந்த பாகவதத்துக்கு. இன்னும் ஒருபடி மேலே சொல்றா, கேட்கணும் நினைச்ச உடனே பகவான் உள்ள வந்து விடுறான். பாக்கி புராணங்கள் பாக்கி இதிகாசங்கள் எல்லாத்துக்கும் ரிஷிகளுடைய கிரந்தங்கள் எல்லாத்துக்கும் இந்த பெருமை உண்டு. கேட்டா பகவானுடைய அனுகிரகம் ஏற்படும். பாகவதத்துக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. கேட்கணும்னு ஆசைப்பட்டு விட்டாலே கேட்கணும்னு கிளம்பி விட்டான், எங்கேயோ பாகம் நடக்கக்கூடிய இடத்துல கிளம்பி விட்டான். கேட்கணும்னு ஆசைப்பட்ட உடனே பகவான் உள்ள வந்து உட்கார்ந்து விடலாம். அதை சுஷூஷுபிஸ்தக்ஷனாத்துன்னு பின்னாடி ஸ்லோகம் வரப்போகுது. அப்படியெல்லாம் ரொம்ப பெருமை இந்த பாகவதத்துக்கு. எந்த கிரகத்தில் பாகவத புஸ்தகம் இருக்கோ அந்த கிரகத்தில் சர்வ புண்ணிய தீர்த்தங்களும், கங்கை யமுனை அந்தர்வாகினியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி காவேரி நர்மதே கோதாவரி சிந்து சகல புண்ணிய தீர்த்தங்களும் அங்கே வாசம் பண்ணுறது தான். கதா பாகவதஸ்யாபி நித்யம் பவதி யத்க்ருஹே தத்க்ருஹம் தீர்த்தரூபம் ஹி வசதாம் பாபநாசனம். அந்த கிரகத்தில் வாசம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் பாபத்தை போக்கி வைக்குமாம். ந கங்கா ந கயா காஷி புஷ்கரம் ந பிரயாககம் சுகசாஸ்திர கதாயாஷ்ச கலாம்னார்ஹந்தி ஷோடசீம். கங்கையோ புஷ்கரமோ பிரயாகமோ அதே மாதிரி கயா கயா க்ஷேத்திரமோ, இந்த க்ஷேத்திரங்கள்லாம் ரொம்ப புண்ணியக்ஷேத்திரங்கள் தான். ஆனால் சுகசாஸ்திரமாக இருக்கக்கூடிய பாகவதத்தில் பதினாறில் ஒரு பாகம், அந்த பாகவத சிரவணத்தில் கிடைக்கக்கூடிய புண்ணியத்தில் பதினாறில் ஒரு பாகத்தை ஒரு திராசுரிய ஒரு தட்டில் போட்டு இன்னொரு தட்டில் கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணுறது, கயாஸ்ராத்தம் பண்ணுறது, புஷ்கரத்தில் போய் ஸ்நானம் பண்ணுறது, பிரயாகத்தில் திரிவேணி சங்கமத்தில் போய் ஸ்நானம் பண்ணி வேணி மாதவனாக இருக்கக்கூடிய பிரபுவை திருப்தி பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை புண்ணியங்களையும் சேர்த்து ஒரு தட்டில் வச்சா இந்த பாகவதத்தில் கலாபாகம் சிரவணம் பண்ணக்கூடிய புண்ணியம் இருக்கக்கூடிய தட்டு தான் கனம் ஜாஸ்தியாக கீழே இறங்கி நிற்குமா, அவ்வளவு பெருமை. அதனால் மீதி க்ஷேத்திரங்கள்லாம் குறையன்னு நினைச்சிடப்படாது. நகி நிந்தா நியாயம்னு ஒரு நியாயம், ஒரு விஷயத்தை கொண்டாடி சொன்னால் வேற ஒரு விஷயம் குறைச்சல்னு அர்த்தம் இல்லை. அதை விட இதுக்கு புண்ணியம் ஜாஸ்தி சுலபமாக அனுஷ்டிக்கக்கூடியதாக இருக்கணும். இங்கேருந்து கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணோம்னா அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எந்த இடத்துல எப்படி குவாரண்டைன் பண்ணுவோம் தெரியாது, எங்கே போனால் என்ன சர்டிஃபிகேட் தேவையாக இருக்குன்னு தெரியாது, எங்கே போனால் என்ன வியாதி வந்து பாதிக்குங்கிற பயம். ஆற்றுல உட்காந்து பாகவதம் கேட்குற போது வியாதியே வரல, பிறவி பிணியும் விலகி போய்டுறது, சுலபமாக இருக்கணும். அதனால்தான் ந கங்கா ந கஜா காஷி புஷ்கரம் ந பிரயாககம் சுகசாஸ்திர கதாயாஸ்ச கலாம் நார்ஹந்தி ஷோடசீம். பதினாறு விஷயங்கள் எல்லாம் ஒரே மாதிரி பலன், ஒன்றுக்கு ஒன்று ஒன்று பெருமை குறைச்சல் ஒன்று பெருமைக்கு ஜாஸ்தின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரி பதினாறு விஷயங்கள் சொல்கிறேன். வேதாதிகி வேத மாதா சே துவாதசாட்சரகே வச்சா த்ரீபாகவதஞ்சைவ பௌருஷம் சூக்தமே வச்சா துவாதசாத்மா பிரயாகச்ச வேதாதிகி. வேதத்துடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய பிரணவம் வேத மாதான்னு சொன்னால் காயத்ரின்னு அர்த்தம். காயத்ரீம் சந்தசாம் மாதேதம் பிரம்ம ஜுஷஸ்வமே அப்படின்னு வேதம் சொல்லித்து நாம் சந்தியாவந்தில் இதம் பிரம்ம ஜுஷஸ்வ நகான்னு பிரார்த்திக்கணும்.
மேனு சொன்னால் தனக்காக ஒருவனுக்காக பிரார்த்திக்கிறதுன்னு அர்த்தம். நகான அபகுவச்சனம் எல்லாருக்காகவும், ஏன்னா பிராமணன் பண்ணக்கூடிய சந்தியாவும்னா அவருக்காக இல்லை. உலகத்தில் எல்லாரும் எந்த கிராமத்தில் காயத்ரி ஜபம் பண்ணுறாளோ அந்த கிராமத்தில் ஒரு சின்ன குழந்தைக்கு உயிர் போய் பெரியவா சம்ஸ்காரம் பண்ண முடியாத ஒரு அவஸ்தை வரவே வராதுன்னு அம்பு படுக்கையில் படுத்துட்டு இந்த தர்மத்தை சொன்னாள் பீஷ்மர் பாரதத்தில் சொல்கிற போது. ந தத்ர மிருகதே மாதஹா காயத்ரி யத்ர ஜப்யதே. அதனால எல்லாருக்கும் க்ஷேமம் ஏற்படணும், இதம் பிரம்ம ஜுஷஸ்வரகா, எல்லாருக்கும் பிரம்மத்தை காட்டி கொடுக்கணும்னு பிரார்த்திக்கிறது நாம் சந்தியாவத்தில் சொல்லக்கூடிய மந்திரமானது. காயத்ரி தான் வேதமாதா, வேதாதிகி வேதமாதா ச பௌருஷம் சூக்தமேவச்சா புருஷ சூக்தம். அதே மாதிரி த்ரயி பாகவதம் செய்வ, த்ரயின்னு வேதத்துக்கு பேர். வேதம் மூணு வேதங்களுடைய அப்ளிகேஷன் அதிகமாக இருக்குது. யஜ்யங்களில் ஹோத்ரான்னு சொல்லக்கூடியவர் ரிக்வேத மந்திரங்களை சொல்லக்கூடியவர், யஜுர்வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லக்கூடியவர் அத்வர்யு, சாமவேதத்தை சொல்லி கானம் பண்ணக்கூடியவர் உத்காதான்னு பேர். இன்னும் சில உட்பிரிவுகள் தான் இருக்குது. சாமம் சொல்கிற வாழ்க்கையே பிரஸ்தோத்தா பிரதிகர்த்தான்னு இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நாம் ஒன்றும் யாகம் பண்ண போகிறதில்லை. இந்த மூணு வேதங்களுக்கும் ரொம்ப பிரயோகம் அதிகமாக இருக்கிறதுனால யஜ்யங்களில் வேதத்துக்கே த்ரயின்னு பேர் வந்துடுச்சு. த்ரயி பாகவதம் செய்வ பாகவதம், அதே மாதிரி துவாதசாட்சரகேவச்ச துவாதசாட்சர மகாமந்திரம், அதான் துருவனுக்கு உபதேசம் பண்ணார் நாரதர். அந்த துவாதசாட்சர மந்திரத்துடைய வியாக்கியான ரூபமாக தான் பாகவதம் முழுக்க இருக்கு. அதனால பாகவத பாராயணம் பண்ணோம் அப்படின்னு யாருக்காவது ஆசை இருந்தால் துவாதசாட்சர மகாமந்திர உபதேசம் இருக்கணும். இப்போ அது உபதேசம் பண்ணுறதுக்கு தகுந்த குருக்கள் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கக்கூடிய காலத்தில் ரொம்ப ஆசையாக இருந்து பாகவதம் படிக்கணும்னா புருஷாளாக இருக்கிறவா உபநயனமானவா அவ அந்த நாலாவது ஸ்கந்தத்தில் துருவனுக்கு நாரதர் உபதேசம் பண்ண எட்டு ஸ்லோகங்கள் இருக்குது. பகவானுடைய ஸ்வரூபம் பிரசாதாபிமுகம் சஸ்வதி பிரசன்னவதன க்ஷணம்னு ஆரம்பித்து அந்த எட்டு ஸ்லோகங்களை சொல்லி கடைசியில் துவாதசாட்சரி மகாமந்திரம் வரும். அந்த ஸ்லோகங்களை சொல்கிற போது நாரதரே நமக்கு உபதேசம் பண்ணுறதா ஒரு பாவத்தோட அந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ரூபத்தை தியானம் பண்ணிட்டு இந்த துவாதசாட்சரி மகாமந்திரத்தை ஒரு 108 முறை ஜபம் பண்ணிவிட்டு அப்புறமா பாராயணம் பண்ண ஆரம்பிக்கணும்னு ட்ரிப்ளிகேன் பெரிவா ஒரு சமயம் மந்திரோபதேசம் இல்லாத வாளுக்கு என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக சொல்லி கொடுத்தா. அந்த மாதிரி தெரிஞ்சிருந்து சில பேர் பாராயணம் பண்ணிருக்கா எனக்கு பர்சனலாக தெரியும். இந்த நாரத உபதேசம் பண்ண ஸ்லோகத்தை சொல்லி துவாதசாட்சரி ஜபம் பண்ணிவிட்டு பாகவதத்தை பாராயணம் பண்ணிட்டு இருக்கா. குரு மூலமாக துவாதசாட்சரி உபதேசம் ஆயிடுச்சுன்னா அதை அப்படி பண்ணிவிடலாம். மொத்தத்தில் மந்திரம் உண்டு தான். இந்த பாகவதத்தை உபநயனமானவா புருஷாலாக இருக்கிறவான்னு சொன்னேன். வேதத்துக்கும் பாகவதத்துக்கும் வித்தியாசம் இல்லைன்னு நீங்கள் சொன்னதுனால வேதத்துக்கு என்ன கௌரவமோ அதே கௌரவம் தான். இதை மகா பிரிவாக ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணி சொல்லியிருக்காள். அதாவது ரிஷிகள் பண்ண கிரந்தங்கள்லாம் வேதத்துக்கு சமம். அதனால் வேதத்தை அத்தியனம் பண்ணுறதுக்கு யாருக்கு அதிகாரிகள் இருக்காளோ அவள் தான் இந்த புராணங்கள் இதிகாசங்கள் ரிஷிகள் வாக்குலேருந்து வந்த கிரந்தங்கள்லாம் பாராயணம் பண்ணலாம்னு பெரியவா ரொம்ப தீர்மானமாக சொல்லியிருக்கா. பெரியவா சொன்னால் அந்த வாக்கியம் நமக்கு போகும். ஆனால் பெரியவா சுயமாக ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டா. ஆதிசங்கர பகவத்பாதால் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணுற போது கடைசியில் சூத்ர சுகமவாப்னியாத் அப்படிங்கிற வாக்கியம் வரும்போது ஸ்ரவணே நீவ நது ஜபயஜேனா, நாலாவது வர்ணத்தை சேர்ந்த வாளுக்கும் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் க்ஷேமத்தை கொடுக்கும். யாராவது பிராமணனாக இருக்கக்கூடியவன் கீர்த்தனம் பண்ணுற போது அவன் காதால் கேட்டுட்டா போடும், அவள் ஜபம் பண்ணக்கூடாதுன்னு அப்படி எழுதியிருக்காள் ஆச்சாரியாள் பாஷ்யத்தில். ஆச்சாரியாள் பாஷ்யத்தில் அப்படி சொன்னதுக்கு வேத பிரமாணம் காட்டியிருக்காள். ஏழாவது காண்டத்தில் தைத்திரிய சம்ஹிதையில் முதல் பிரஷ்னத்தில் வரக்கூடிய மந்திரத்தை பிரமாணமாக எடுத்து தன்னுடைய பாஷ்யத்தில் பகவத்பாதால் காட்டியிருக்காள். தஸ்மா சூத்ரோ யஜ்யேனவ கிருத்தா அப்படின்னு மந்திரம். அதனால் வேத பிரமாணம் இருக்கிறதுக்கு சில பேர் வாதம் பண்ணுவா. கிஞ்சபன் முச்சதே ஜந்து ஜென்மசம்சார பந்தனாத்துன்னு இருக்கே ஜந்துகுங்கிற பதத்துக்கு ஜனன தர்மான அர்த்தம் பண்ண, பிறக்கக்கூடிய பிராணி எதுவாக இருந்தாலும் எதை ஜபம் பண்ணி கரையேற முடியும் அப்படி இருக்கேன்னு கேட்பாள். அது வந்து கேள்வி, அது வந்து பூர்வபக்ஷம். அது தர்மபுத்திரர் கேட்டார். பதில் கடைசியில் சித்தாந்தமாக சொல்லக்கூடிய விஷயத்தில் வேதாந்தகோ பிராமணஸ்யாத்து க்ஷத்ரியோ விஜயபவேது வைஷ்யோ தனசமிருந்தஸ்யாத்து சூத்ரஸ்துகுமவாப்னியாத்னு சொல்கிற போது ஸ்ரவணேன அப்படின்னு சொன்னால் போகிறாதோ, ஸ்ரவணத்தால் மாத்திரம்தான் விட்டான். ஸ்ரவணே நெய்வ நது ஜபயஜேனா. அதனால் விஜிகள் பண்ண கிரந்தங்கள் ராமாயணமோ பாகவதமோ
ஆதித்யரையும் சுந்தரகாண்டம் விஷ்ணு சஸ்தாமம் இதெல்லாம் சிரவணம் பண்ணாலே போதும். ஸ்திரீகளும் நாலாவது வந்து சேர்ந்தவாள்னா சிரவணம் பண்ணால் போகும். பிராமணா பிறந்தவர்கள் பாராயணம் பண்ணும்போது கேட்டால் போகும் அவளுக்கு, அதே பலன்தான். அதனால தான் ரெண்டு விதமாக சஸ்தநாமத்தில் எய்தம் சுனியா நித்தியம் எஸ்டாதி பரிக்கீர்த்தியேன்னு இருக்கு. எல்லாருமே பாராயணம் பண்ணலான்னு சொன்னால் எஸ்டாதி பரிக்கீர்த்தியேங்கிற ஒரு வாக்கியமே போகும். யார் இதை கேட்குறாளோ யார் இதை சொல்கிறாளோ ரெண்டு பேருக்கும் இந்த பலன் மேலே சொல்கிறாள். அப்போ சொல்லக்கூடியவான்னு சில பேர், கேட்கக்கூடியவான்னு ஒரு வர்க்கம், இப்படி ரெண்டாக பிரிச்சிருக்காங்கிறது நன்னா தெரியுது. இதெல்லாம் நாம் ரொம்ப சர்ச்சை பண்ண வேணாம். சர்ச்சை பண்ணாலும் இந்த விஷயத்துக்கு தான், இந்த முடிவுக்கு தான் வரணும். இது விஷயம் தெரியணுங்கிறதுக்காக இந்த சர்ச்சை விஷயத்தெல்லாம் சொன்னேன். இது பெரியவா சொல்லிருக்கா, பகவத் பாதால் சொல்லிருக்காள், வேற பிரமாணம் காட்டிருக்காள். அதுக்கு மேலே நமக்கு ஒன்றும் பிரமாணம் ஒன்றும் தேவையில்லை. இங்கேயும் பார்த்தேன்னா வேதமும் பாகவதமும் துல்யம் த்ரயீ பாகவதஞ்சை அது மாத்திரம் இல்லை, துவாதசாத்மா பிரயாகச்ச பன்னெண்டு சுரூபங்களா சூரியனை சொல்லியிருக்கார். காஹாத சம்வத்சராத்மகா, அதாவது மித்ர ரவி சூரிய பானு கக பூஷ்ண இரண்யகர்ப மரீச்சி ஆதித்ய சவித்ரு அர்க்க பாஸ்கராகான் பன்னெண்டு ரூபங்கள்ல சூரியன் ஆராதிக்க சொல்லியிருக்கார். அந்த பன்னெண்டு ரூபங்கள்ல இருக்கக்கூடிய சூரிய பகவான் துவாதசாத்மா தீர்த்தராஜான்னு பேர். பிரயாக், இப்ப பிரயாகராஜ் அப்படின்னு மறுபடியும் புனர்நாமகரணம் பண்ணிருக்காள் அந்த க்ஷேத்திரத்துக்கு. துவாதசாத்மா பிரயாகச்ச காஹால சம்வத்சராத்மகா, காலம் காலம் பகவானுடைய ஸ்வரூபம். நல்லான் சப்தம் பிரம்மேதி கர்மேதி அனுஹிதி பகவன் கால இத்தியாலபந்தி துவாமேகம் விஸ்வகேதும் சகலமயதயா சர்வதா கல்பியமானம். நமஸ்கார தசகத்தில் போய் பட்டத்திரியை சொன்னார். காலம் பகவானுடைய ஸ்வரூபம். அந்த காலத்துக்கு ஒரு பிரதிநிதியா ஒரு சம்வத்சரம், ஒரு வருஷத்தை சொன்னார். கால சம்வத்சராத்மகா பிராமணாச்ச அக்னிஹோத்ரஞ்ச சுரபிர்த்வாதசி ததா. பிராமணோத்தமர்கள் அவ பண்ணக்கூடிய அக்னிஹோத்திர கர்மா, பசுக்கள், அதே மாதிரி துவாதசி. இந்த துவாதசி புண்ணியகாலமாக இருக்குது, இன்னும் துவாதசி தான் இருக்குது. ராத்திரி 9 மணி மட்டும் துவாதசி இருக்குது இன்னைக்கு மடத்து பஞ்சாங்க பிரகாரம். அதே மாதிரி துளசி ச வசந்தச்ச புருஷோத்தமயேவச்ச, துளசியும் வசந்த ரித்து மாசானாம் மார்கசீ சோகம் ரித்துனாம் குசுமாகரகான சுவாமி கீதையில் மாசங்களுக்குள்ள மார்கழியாக இருக்கேன், ரித்துக்களுக்குள்ள வசந்த ரித்துவாக இருக்கேன், சித்திர வைகாசியில் சேர்ந்தது வசந்த ரித்து, அதோட புருஷோத்தமனாக இருக்கக்கூடிய பகவான். ஏதேஷாம் தத்வத பிராக்யைஹி ந பிருதக் பாவயிஷ்யதே துளசி ச வசந்தச்ச புருஷோத்தமயே வச ஏதேஷாம் தத்வத பிராக்யைஹி ந பிருதக் பாவயிஷ்யதே. துளசியும் வசந்த ரித்துவும் புருஷோத்தமனாக இருக்கக்கூடிய பகவான் முதல்ல வேதத்துக்கு ஆரம்பமாக இருக்கக்கூடிய பிரணவம், வேதமாதாவாக இருக்கக்கூடிய காயத்ரி, அதே மாதிரி புருஷ சூக்தம், வேதம், இந்த பாகவதம், துவாதசாட்சர மகாமந்திரம், பன்னெண்டு ரூபங்களில் இருக்கக்கூடிய சூரியன், தீர்த்தராஜாவாக இருக்கக்கூடிய பிரயாகம், சம்வத்சர ரூபமாக இருக்கக்கூடிய காலம், பிராமணோத்தமர்கள் அக்னிஹோத்திரம், அதே மாதிரி பசுமாடு கோமாதா, இந்த கோவோட துவாதசி விரதம், துளசி வசந்த ரித்து புருஷோத்தமம், இந்த 16 விஷயங்களுக்குள்ள ஒன்றுக்கொன்றும் வித்தியாசம் சொல்ல எல்லாம் துல்லியமான கௌரவத்தோடு சொல்லியிருக்கார். அதாவது பாகவதம் வேதத்துக்கு துல்லியங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்ற. அது மாத்திரம் இல்லை, இந்த பாகவதத்தை ஜென்மாவில் ஒரு முறை கூட கேட்காம ஒருத்தன் இருந்துட்டான், ஒரு ஸ்லோகத்தை கூட கேட்காம இருந்துட்டான்னா அவனுடைய ஜென்மா எதைப்போல தெரியுமோன்னா சண்டாளனை போல கழுதையை போல அவன் ஜென்மா. ஒரு கழுதியுடைய முதுகில் ஸ்வர்ணத்தை ஒரு 50 கிலோ 100 கிலோ பெரிய மூட்டை ஏற்றின்னு போகலாம், ஆனால் 100 கிலோ தங்கம்னா எத்தனை கோடி ரூபா, எத்தனை கோடி ரூபா பொருமானமான ஒரு பெரிய சொத்தை நாம் சுமந்துன்னு போகிறோம்னு அந்த கழுதைக்கு தெரியுமா? அந்த மாதிரி பெரிய ஒரு சொத்து, பெரிய ஒரு பொக்கிஷம், ரிஷிகள்கிட்டேருந்து நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய அத்தியாத்ம பொக்கிஷத்தை தெரியாமல் ஏமாந்து கை விட்டுவிட்டானேயானால், கோட்டை விட்டுவிட்டானேயானால் அவனுக்கு ஒரே ஒரு பலம் தான், அவன் ஜென்மாவில் அம்மா வருத்தப்படுவலாம். இந்த மாதிரி பாகவதம் கேட்காத பாப்பிக்கு 10 மாசம் கர்ப்பத்தில் இடம் கொடுத்துட்டேனேன்னு அம்மா வருத்தப்படும்படியாக செய்கிறானே, இதை தவிர வேறு பலன் கிடையாதுன்னு.
ஆஜன்மமாத்திரமபியேன கிஞ்சித் சித்தம் விதாய சுகசாஸ்திர கதான பீதா சாஹண்டாலவச்சகரவது பததேன நீதம் நித்யாஸ்வஜன்ம ஜனனி ஜனி துக்கபாஜா. இந்த பாகவதத்துக்கு இவ்வளவு பெருமை என்னன்னா இன்னொரு காரணம் சொல்றார். பகவான் 125 வருஷங்கள் பூலோகத்தில் இருந்தார். கிருஷ்ணாவதாரத்தில் வைகுண்டம் கிளம்ப போறான்னு தெரிஞ்சு போயிடுத்து. பரம பக்தராக இருக்கக்கூடிய உத்தவர் பகவானுடைய சரணத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அத்தயாங்கிருத்வா பக்தவத்சலமாவ்ரஜா, சாதுக்கள்கிட்ட ரொம்ப கிருப பண்ணி நீங்க வைகுண்டம் கிளம்பி போகப்படாது, நீங்க கிளம்பி போயிட்டேன்னா உலகத்தை ரட்சிக்கிறதுக்கு வேற யார் ரட்சகால் இருக்கார், அப்படி பிரார்த்திச்சார். உத்தவருடைய பிரார்த்தனை நியாயம்னு பகவானுக்கு பட்டது. அதே சமயத்தில் பிரம்மாது தேவர்கள் வந்து பிரார்த்திச்ச பொழுது வைகுண்டத்துக்கு வரேன்னு வாக்கு கொடுத்துட்டார், அந்த வாக்கை மீற முடியலை. அதனால என்ன பண்ணாலாம் தன்னுடைய தேஜஸை முழுக்க இந்த பாகவதத்தில் உள்ள ஏற்றி விட்டுட்டாலாம். ஸ்வகீயம் யத் பவே தேஜா தச்ச பாகவதே ததாது தேனேயம் வாங்மயி மூர்த்தி பிரத்யக்ஷாவர்த்ததே ஹரேகே. அதனால பகவான் தன் தேஜஸை முழுக்க பாகவதத்தை ஏற்றினதுனால இந்த பாகவதம் பகவானுடைய வாங்மயமான ஸ்வரூபம். இது சேவனாத்து பட்டனாத்து, சேவனாத்து ஸ்ரவணாத்து பாட்டாத்து தர்ஷனாத்து பாபநாசினி விட்டார். பாகவதத்தை சேவிச்சா போகும், ஸ்ரவணம் பண்ணா போகும், அதை படித்தா போகும். ஒன்றும் பண்ண முடியல, உனக்கு பாகவதம் படிக்க தெரியல, அதுக்கு அருகதை இல்லைன்னா ஒரு புஷ்பத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணா போறும், துளசி தலத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணா போறும். சேவனாச்ரவணாத் பாட்டாத் தர்ஷனாத் தர்ஷனாத் பாபநாசினி, ஏதாவது ஒன்று பண்ணா போறும் பாபத்தெல்லாம் தொலைச்சி வச்சிடும். ஏன் தர்ஷனாத்ன்னு சொன்னாலே என்ன தர்ஷனங்கிறதுக்கு உள்ள பார்க்கணும், பாகவதத்துடைய சுரூபமான கிருஷ்ணனை உள்ள பார்க்கணுங்கிறது ரொம்ப வசந்த அர்த்தம். ரொம்ப ஆரம்ப நிலையில அர்த்தம் பண்ணா கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பாகவதத்தை வச்சுக்கோன்னு அர்த்தம். எங்கேயாவது பரன்மையில தூக்கி போட்டுவிடாதே, அப்படியே அப்பா தினம் நான் அத்தியாயம் படிச்சுருப்பேன். அந்த மாதிரி குடும்பங்கள் தான் எனக்கு தெரியும், பரம்பரையாக பாகவதம் படிக்கக்கூடிய குடும்பங்கள். அதில் ஒருத்தர் இருந்தார், இப்போ சமீபத்தில் பகவான்கிட்ட போய் சேர்ந்து விட்டார். அவள் ரொம்ப நாள் முன்னாடி அவர் எங்கிட்ட பேசியிருக்கும் போது அடிக்கடி பாகவதம் படிச்சுட்டே இருப்பார். அவர் சொன்னார் ஒரு நாளைக்கு கண்ணு கண்ணீருமா சொன்னார், எங்கள் அப்பா தினம் அழுதுண்டே பாகவதம் படிப்பார், நாங்கள்லாம் சின்னவாளாக இருக்கும்போது அப்பையே அழகான்னு தெரியல, இப்போ நான் படிக்க ஆரம்பித்தப்பறம் தான் புரியறது, ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் ஸ்லோகம் கண்ணில் கண்ணீர் வரும்படியாக இருக்குது. அதாவது இந்த புஸ்தகத்தை யாரோ பெரியவா பாகவத்தை பாராயணம் பண்ணிருந்தானா கிரகத்தில் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளில் இந்த மாதிரி லாக்டவுனில் ஃப்ரீயாக இருக்கிற போது என்ன தான் இருக்குது அதில் பார்ப்போமே அப்படின்னு பார்க்க தோணும். அப்புறம் ஒரு அத்தியாயம் படிக்கலாமே, ஒரு ஸ்லோகம் படிக்கலாமே தோணும், ஒரு அத்தியாயம் படிக்கலாமே தோணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பாகவத் சப்தாகமே பண்ண முடியாத தூண்டி விட்டுடும். கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வச்சுக்கோ. அது சேவனாத் ஸ்ரவணாத் பாட்டாத் தர்ஷனாத் பாபநாசினி. இதுதான் பட்டத்திரி சொன்னார். குருவாயூரப்பா உலகத்தில் மனுஷனாக பிறந்தவன் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது. இப்படி எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இல்லைன்னா இன்னொரு கஷ்டம். சில பேருக்கு பணம் இல்லையேன்னு கஷ்டம், சில பேருக்கு பணம் ஜாஸ்தியாக இருக்கே இதுக்கு ரொம்ப டாக்ஸ் கட்டும்படியாக இருக்கேன்னு கஷ்டம், ஒருத்தனை கல்யாணம் வாங்கலையேன்னு கஷ்டம், ஒருத்தன் கல்யாணம் ஆகிடுத்தே நிம்மதி போயிடுத்தேன்னு கஷ்டம், ஒருத்தர் குழந்தை பிறக்கலையேன்னு ஏக்கம், ஒருத்தனுக்கு பிறந்த குழந்தை கண்ணில் வரல கொடுத்து ஆட்டுறானே துஷ்டனாக இருக்கானே பிள்ளைன்னு வருத்தம். இப்படி யாரை கேட்டானோ ஏதோ ஒரு துக்கத்தை சொல்லிட்டு இருக்காளே, இந்த மாதிரி ஒரு உலகத்தை நீ படைச்சத்துல உனக்கு என்ன திருப்தி இருக்க முடியும் அப்படின்னு இத்தனை நாளாக நினச்சிருந்தேன். இப்போ உன் சன்னிதியில் வந்து நிற்கிற போது தான் தெரியறது எதுக்காக நீ சிருஷ்டி பண்ணி இந்த மனுஷ ஜென்மாவை கொடுத்தேன்னு இப்போ தான் புரியுது. ஒரு கோ வந்து நிற்கலாம் குருவாயூரப்பன் சன்னிதியில், ஒரு யானை வந்து நிற்கும், நித்தியம் ஸ்ரீவேதியை தூக்கிட்டு வரக்கூடிய யானை வந்து நிற்கும், ஆனால் நாம் பார்க்கக்கூடிய ரூபம் குருவாயூரப்பன் ரூபம், 200 கோடி வருஷங்களாக இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகம் இது அப்படின்னு ஒரு யானைக்கோ ஒரு மாடுக்கோ வேற ஒரு பிராணிக்கோ தெரியுமா? பாகவதத்தை யாரோ படிச்சுட்டே இருக்கா, 52 வாரம் 52 சப்தாகம் குருவாயூரில் நடந்துகிட்டே இருக்கும். சுவாமிக்கு ஒவ்வொரு க்ஷேத்திரத்தில் ஒரு வழிபாடு, குருவாயூர் க்ஷேத்திரத்தில் சப்தாக பாராயணம் தான் சுவாமிக்கு வழிபாடு, இன்றைக்கும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. அதனால் அங்கே யாரோ பாகவதம் படிக்கிறாளே பகவானுடைய சுரூபமாச்சே பாகவதம் வந்து மனுஷனாக பிறந்தால் தானே காதால் அந்த பாகவத்தை கேட்க முடியும், குருவாயூரப்பா உன்னை வந்து கண்ணால் பார்க்க முடியும், நீர் ஜென்மாக்கள் தான் இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய பாக்கியம் காதால் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அடைய முடியாதே,
இப்படி பார்த்து கேட்டு அனுபவிச்சு பரம க்ஷேமத்தை அடையணும் பரம ஆனந்தத்தை அடையணுங்கிறதுக்காக தானே இந்த ஜென்மாவை கொடுத்தே உன் சந்நிதியில வந்தப்புறம்தான் இது தோணுறது. கஷ்டாதே சிருஷ்டி சேஷ்டா பகுதர பவகேதாவா ஜென்மபாஜாம் இத்தியேவம் பூர்வமாலோசிதமஜிதமயா நைவ மத்யாபிஜானே நோச்சே ஜீவா கதம் வா மதுரதரமிதம் த்வத்வபுஷ்சித்ரசார்த்ரம் நேத்ரைஹ ஸ்ரோத்ரைஶ்ச பீத்வா பரமரசசுதாம் போதிபூரே ரமேரன். இப்படி பாகவதத்துடைய பெருமை எடுத்து சனகாதிகள் சொல்லிருக்கிற பொழுது அங்க பக்தி தேவதை யுவனம் அடைஞ்ச குழந்தைகளோட அங்க வந்துட்டாளாம். பக்திஸ்து தௌ தௌ தருணோ கிரகித்வா பிரேமிக ரூபா சகசா விராசித். பக்தி வந்திருக்காள்னு என்ன மாதிரி இருந்தனால் நமக்கு தெரிஞ்ச ஸ்திரீனா முகத்தை பார்த்த உடனே என்னன்னு தெரியும். பக்தி யார் கண்ணால் பார்த்துருக்கா? அங்கே ஒரு சப்தம் அப்படியே பகவந்த் நாமா தீங்காரம் பண்ணித்தான். ஸ்ரீகிருஷ்ண கோவிந்த ஹரே முரரே நாஹாதே தினமானி முகுர் வதந்தி. ஸ்ரீகிருஷ்ண கோவிந்த ஹரே முரரே நாதா அப்படின்னு பகவந்த் நாமாவை கீர்த்தனம் பண்ணிட்டே வராளாம். அவ எப்படி இருக்க? ரிஷிகள் அங்க கூடி இருக்கக்கூடிய சரஸ்ல இருக்கக்கூடிய பெரியவாள் தான் பார்த்தாளாம். தாம் சாரு வேஷம். அவ பகவான் அடையறதுக்கு ஒரே காரணமா இருக்கக்கூடிய அந்த பக்தியை பார்த்து பாகவதார்த்த பூஷாம் சுச்சாரு வேஷாம் ததுஷு சதஸ்யாஹ கதம் பிரவிஷ்டா கதமாகதே எம் மத்தியே முனீனாம் இதி தர்க்கயந்தஹ தாஞ்சாகதாம் பாகவதார்த்த பூஷாம். பாகவதத்துடைய அர்த்தத்துக்கே பக்தி தான் பூஷணமா. பக்தி இருந்தால் தான் பாகவதம் புரியும். பாண்டித்யம் இருந்ததுனால பாகவதத்தை சேவிச்சிட முடியாது. பக்தியா பாகவதம் கிராஹியம் தான். பக்தியா யுக்தியாச்ச பாரதம். பக்தியாலையும் யுக்தியாலையும் கிரகிக்க வேண்டியது பாரதம். பக்தியா யுக்தியா விபக்தியாச்ச ராமாயணம் உதாரணம் அப்படின்னு பக்தி யுக்தி விபக்தின்னு சொல்லக்கூடிய வியாக்கரணங்கான மூணு இருக்கணும் ராமாயணத்தை சேவிக்கிறதுக்கு. பாகவதத்துக்கு பக்தி மாத்திரம்தான் உனக்கு திறந்து விடக்கூடிய சாவி, கதவை திறந்து விடக்கூடிய சாவி பக்தி தான். தாஞ்சாகதம் பாகவதார்த்த பூஷாம் சுச்சாரு வேஷாம் ரொம்ப ரம்யமான ரூபத்தோட பார்த்தாளாம். ததுஷு சதஸ்யாக சுச்சாரு வேஷாம் ததுஷு சதஸ்யாக. இந்த கோஷ்டியில எப்படி உள்ள நுழைஞ்சாள், யார் இவள்னு ஆச்சரியப்பட்டு எல்லாரும் பிரமிச்சாளாம். கதம் பிரவிஷ்டா கதமாகதே எம் மத்தியே முனீனாம் இதி தர்க்கயந்த. அப்ப பக்தி தேவதை சனகாதிகளை பார்த்து பிரார்த்திச்சாளாம். பவத்பிரஜ்யை பக்திராஸ்மி புஷ்டா கதி பிரதிஷ்டாபி கதா ரசேன க்வாஹம் து திஷ்டாமி அதுனா ப்ருவந்து பிராஹ்மாஹாயிதம் தாம் கிரமூச்சிரேதே. கதியுடைய தோஷத்தால ஒரேடியா நஷ்டமா போன என்ன, இந்த பாகவத கதையால மறுபடியும் புஷ்டி அடையும்படியா நீங்க செஞ்சிருக்கேன். நான் எங்க உட்காரணும், எனக்கு ஒரு இடத்த நீங்க சூச்சகம் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்ட உடனே பிரம்மபுத்திராளா இருக்கக்கூடிய சனகாதிகள் சொன்னாலாம், பக்தேஷு கோவிந்த சரூப கர்த்ரி பிரேமி கதர்த்ரி பவரோக கந்த்ரி சாத்வஞ்ச திஷ்டஸ்வ சுதைரிய சம்ஸ்ரயா நிரந்தரம் வைஷ்ணவ மானசானிஹி. பக்தேஷு கோவிந்த சரூப கர்த்ரி, பக்தாள்கிட்ட சாரூபியம் பகவானை போல ஒரு ரூபத்தை கொடுக்கக்கூடியவள் நீ, பகவான்கிட்ட இருக்கக்கூடிய பிரியத்தை விருத்தி பண்ணக்கூடியவள் பிரேமை கதர்த்ரி, பிறவிப்பினி என்ற ரோகத்தை போக்கி வைக்கக்கூடியவள் பவரோகந்த்ரி. இந்த வைஷ்ணவாளுடைய சித்தத்துல வேற ஒரு இட ஒரு வஸ்துவுக்கு இடம் இல்லாமல் வேற எண்ணத்துக்கு இடம் இல்லாமல் நீ போய் உட்கார்ந்துடணும். சாத்வஞ்ச திஷ்டஸ்வ சுதைரிய சம்சயா, தைரியமா போய் உட்கார், யார் வந்து உன்னை அங்கேருந்து கிளப்ப முடியாது. சாத்வஞ்ச திஷ்டஸ்வ சுதைரிய சம்சயா நிரந்தரம் வைஷ்ணவ மானசானி. நிரந்தரம்னா எப்போதுங்கிற ஒரு அர்த்தத்தை கலோக்கியல் தமிழ்ல நாம் புரிஞ்சுட்டு இருக்கோம். சம்ஸ்கிருத்தில் இருக்கா நேர் அர்த்தம் அப்படி இல்லை. அந்தரம்னா இடவடி, இடவடி இல்லாமல் வேற எண்ணத்துக்கே இடம் இல்லாமல் நிரந்தரம் வைஷ்ணவ மானசானி சகதபுவன மத்தியே நிர்தனாஸ்தே பிதன்யாஹ நிவசதி ஹிருதியேஷாம் ஸ்ரீஹரேகே பக்திரேகா ஹரிரபி நிஜலோகம்
சர்வதாதோ விகாய பிரவிசதி ஹிருதி தேஷாம் பக்தி சூத்ரோபனர்த்தா. உலகங்கள்லையும் யாரு ரொம்ப பாக்கியம் பண்ணவா தெரியுமோனாள், பகவானுடைய பக்தி ஒண்ணு மாத்திரம் யாருடைய ஹிருதயத்துல இருக்கோ அவதான் ரொம்ப பாக்கியம் பண்ணவாள். அந்த பக்தி என்ன பண்ணுறதா, பகவானை வைகுண்டத்திலேருந்து அப்படியே பிடிச்சு கட்டி இழுத்துன்னு வந்துவிடுதான் இவாளுடைய பக்திக்கு வசப்பட்டு சுவாமி வைகுண்டத்தை விட்டுட்டு இந்த பக்தியை மாத்திரம் ஹிருதயத்தில் தரிச்சிருக்கக்கூடிய பக்தாளுடைய ஹிருதயத்துல இருந்து வாசம் பண்றாளாம். ஹரிரபி நிஜலோகம் சர்வதாதோ விகாய பிரவிசதி ஹிருதி தேஷாம் பக்தி சூத்ரோபனர்த்தா. இதோட மூணாவது அத்தியாயம் முடிகிறது மகாத்மத்துல. அந்த மூணாவது அத்தியாயத்துக்கு பக்தி கஷ்ட நிவர்த்தனம்னு பேர். கோலஃபான்னு ஒன்று போட்டிருப்பா கடைசியில் அத்தியாயத்துடைய பூர்த்தியில், புஷ்பிகான்னு பேர் சம்ஸ்கிருதத்தில். இது ஸ்ரீ பத்மபுராணே உத்தரகண்டே ஸ்ரீமத் பாகவத மகாத்மே பக்தி கஷ்ட நிவர்த்தனம் நாம திருத்தியோத்தியாய. பக்தி கஷ்ட நிவர்த்தனங்கிறதுக்கு நேரர்த்தம் பக்தியாக கஷ்ட நிவர்த்தனம், பக்தியுடைய கஷ்டம் நிவர்த்தி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு எவ்வளோ வந்துவிட்டோ அவளுக்கும் எவ்வளோ மாறுற வந்து சேர்ந்துட்டாளோனோ அதுக்காக தானே ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தா, அந்த வருத்தம் நிவர்த்தி ஆயிடுச்சு. இது சாதாரணமான அர்த்தம். அவள் ட்ரிப்ளிகன் பெரியவா ரொம்ப விசேஷமாக ஒரு அர்த்தம் சொல்லுவாள். பக்தி கஷ்ட நிவர்த்தனங்கிறதுக்கு பக்தியா கஷ்ட நிவர்த்தனம் முதல்ல சொன்னது, ஆறாவது வேற்றுமை சஷ்டியா சஷ்டி தத் புருஷமாக சொன்னால் பக்தியாக கஷ்ட நிவர்த்தனம். இப்போ சொல்கிறது திருத்தீயா விபக்தியில் திருத்தீயா தத் புருஷம் பக்தியா கஷ்ட நிவர்த்தனம், பக்தியான கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகும். இதில் ரொம்ப அசைக்க முடியாத ஒரு பெரிய விசுவாசம் திருப்பிடிகன் பெரியவாளுக்கு. பல பேர் குடும்பிகள் அவா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ விதமான ப்ராப்ளம்ஸ் இருந்து வாழ்க்கை போவாள். சிரித்த முகத்தோடு அவளுக்கு ஆறுதல் சொல்லி ஏதாவது ஒரு ஸ்லோகம் ஒரு பாராயணம் ஒரு ஜபம் பண்ணும்படியாக சொல்லுவாள். அவள் சொல்லக்கூடிய பிராயசித்த கர்மாக்கள் எல்லாம் ஒரு பைசா செலவாகக்கூடியதாக இருக்காது, ஆனால் பர்சனல் இன்வால்மெண்ட் தேவை. இன்வால்மெண்ட் இருந்தால் தான் இந்த பக்தனுடைய இன்வால்மெண்ட்டுக்கு தகுந்தாப்பில் அவருடைய சின்சியரிட்டிக்கு தகுந்தாப்பில் பக்திக்கு தகுந்தாப்பில் பலன் கிடைக்கும்படியாக இருக்கும். யாவத் பலப்பிராப்தின்னு சொல்லுவாள். இத்தனை ஆவர்த்தி ஜபம் பண்ணுனா அத்தனை ஆவர்த்தி ஜபம் பண்ணி நமக்கு பலன் கிடைக்கலனா அப்புறம் மறுபடியும் தொடர்ந்து பண்ண வேண்டியதுதான். மூணு நாள் கோர்ஸ் ஒரு மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணார் டாக்டர், மூணு நாள் குணமாதேன்னா இன்னொரு மூணு நாள் இன்னொரு அஞ்சு நாள் கண்டினியூ பண்ண சொல்கிறாரோனோ அந்த மாதிரி பலன் கிடைக்கிற மட்டும் அந்த கர்மாவை அந்த பாராயணத்தையோ அந்த ஜபத்தையோ தொடர்ந்து செய்யணும். நாமே தான் செய்யணும். அதை பர்சனலாக இன்வால்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லுவாள். ரொம்ப நாள் முன்னாடி ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு 55 வயசு இருக்கும், புள்ள 30 வயசு புள்ள, அவனுக்கு ஏதோ ஜென்மாந்திரியமான கர்மா தோல் சம்பந்தமாக வியாதி பேச்சஸாக இருந்துட்டு ஒயிட் பேச்சஸாக தோலில் இருந்துட்டு அந்த அம்மா எங்கிட்ட வந்து கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, தெளிவாள்கிட்ட போய் கேட்டு சொல்கிறேன். திருப்பிக்கன் பெரியவாழ்கிட்ட அடுத்தாப்பில் பேருந்து போது கேட்டேன், தினம் ஒரு மணி நேரம் நாராயண நாமாவை ஜெபம் பண்ணி சொல்லுவோம். என்ன கடுமையான வியாதிகளில் பாதிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த நாராயண நாமாவே பெரிய மருந்தாக சொல்லியிருக்கா. ஆர்த்தா விஷன்னாக சிதிலாஷ்டபீதாக கோரேஷு சவ்யாதிஷு வர்த்தமானாக சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம் விமுக்த துக்காக சுகினோ பவந்து. அந்த அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அவனுக்கு ஆஃபீஸில் புதுசாக ஏதோ ஆஃபீஸில் சேர்ந்துருக்கான், டைம் கிடைக்கிறது கஷ்டம், அவனுக்கு பதிலாக நான் பண்ணலாமான்னு கேட்டாள். நான் பெரியவாள்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். திருப்பி பெரியவாள்கிட்ட கேட்டேன், அவனுக்கு கல்யாணமாகி 2 குழந்தைகள் இருக்குது, கார் வச்சுருந்துருக்கான், வீடு வாசலோட சௌக்கியமாக ஒரு வாழ்க்கை நடந்துருந்துருக்கான், நல்ல பொசிஷனில் இருந்தான். அப்போ பெரியவா சிரிச்சிருந்தே ஒரே ஒரு வரி தான் சொன்னான், வியாதி வந்தவன்தானே மருந்து சாப்பிடணும்னா அவ்வளோதான் சொல்லுவா. அதே நம்ம புரிஞ்சுக்கணும். அது அப்படியே அந்த அம்மாவுக்கு கன்வே பண்ணிவிட்டேன், அவன் தான் பண்ணணும் அந்த நாராயண ஜபத்தை. நமக்கு காரியம் ஆகணும்னா அதுக்காக ஒரு அலாரத்தை ஒரு மணி நேரம் முன்னாடி வச்சு சீக்கிரமாக எழுந்து பாக்கி ஏதாவது விஷயத்தை கொஞ்சம் குறைச்சிருந்து அந்த ஒரு மணி நேரம் நாராயண ஜபம் பண்ணி தான் ஆகணும். பண்ணினா தானே அந்த பலன் கிடைக்கும். சின்ன குழந்தை 1 வயசு 2 வயசு குழந்தைன்னா அதுக்காக தாயாரோ தகப்பனாரோ செய்யலாம். 30 வயசு பையனுக்காக 60 வயசு அம்மா செய்ய முடியுமா? 30 வயசு பையன் தான் செஞ்சாகணும். இது மாதிரி சுலபமாக பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய உபாயங்களை எல்லாம் சொல்லுவார். பக்தியால் சகல கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும். அதை தான் பட்டத்திரி சொன்னால், மூணாவது தசகத்தை சொன்னார், எனக்கு உன் பக்தி நன்னா திடமாகணும் குருவாயிருப்பா, அதனால சர்வ கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். அதில் லவலேசம் கூட சந்தேகம் கிடையாது. சந்தேகம் வந்துருத்துனா வேதம் சொன்ன வாக்கும் வியாசருடைய வாக்கும் குருவாயிருப்பா உன் வாக்கும் அது பொய்யா போயிடுமே, தெருவில் போகக்கூடியவன் தெருப்போக்கனுடைய வார்த்தையாட்டமா போயிடுமே, மதிப்பில்லாமல் போயிடுமே. பவத் பக்தி ஸ்பீதா பவது மம சைவ பிரசமயேத் அசேஷ க்ளேஷ உகம்
नकलु हृदि संदेह कणिका न चेत् व्यासस्योक्ति तव च वचनम नैगम वच भवेन् मिथ्यारथ्या पुरुष वचन प्रायमखिलम। भक्तियाल सर्व कष्टंगलु निवृत्तिया अल्लाहुनु संदेहमे कडैयादु। नमक्कु मनसुल तीर्मानम इरुक्कणुम, आत्मार्थमा भगवान भजनम पण्णुम। इंद भक्ति यारुडैय हृदयत्तुल वरुदो अव हृदयत्तुल பக்தி மாத்திரம் இருந்துட்டுனா பகவான் வந்துடுறார் இந்த கதையத்துல. இதை சொல்லி மூணாவது அத்தியாயம் முடியறது. நாலாவது அத்தியாயம் ஆரம்பத்துல பகவான் வந்துடுறாருங்கிறதுக்கு பிரமாணமா எல்லாரும் அந்த சரஸ்ல கூடியிருக்காலும் கங்கா தீரத்துல ஆனந்தம் என்ற இடத்துல தானே சனகாதிகள் வாக்காளர் இந்த பாகவதத்துடைய பெருமைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பகவான் வந்துட்டாளாம். அத வைஷ்ணவ சித்தேஷு திருஷ்டுவா பக்தி அலௌகிகீம் நிஜலோகம் பரித்தியஜ்ய भगवान् भक्तवत्सलः वनमाली घनश्यामः पीतवासा मनोहरः काञ्ची कलापरुचिरः लसन्मुकुटकुण्डलः त्रिभङ्गलितः चारुकौस्तुभेन विराजितः कोटिमन्मथलावण्यः हरिचन्दनचर्चितः आविवेशस्वभक्तानाम् ஹிருதயானி அமலானி சாகா. தன்னுடைய வாசஸ்தானமான வைகுண்டத்தை விட்டுட்டு அங்கே கூடியிருக்கக்கூடிய பக்தாளுடைய சுத்தமான ஹிருதயத்தில் உள்ள பிரவேசம் பண்ணாளாம். எப்படி பிரவேசம் பண்ணாள்னால், சிரஸில் நவரத்தகிதமாக இருக்கக்கூடிய ஸ்வர்ண கிரீடம், விசாலமான லலாட்டம், ஊர்த குன்றம், கருணா கட்டாட்சம், கமனீயமான காத்திரம், கோமலமான வதனம், உன்னதமான நாசிகே, மந்தகாசம், மகர குண்டலம், குறுகிய கண்டம், திரண்ட தோள்கள், காஞ்சி திவ்யமான காஞ்சி இடுப்புல, அதே மாதிரி மூணு இடங்கள்ல வளைஞ்சிருக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய ஸ்வரூபம், ரத்ன கங்கணங்கள், கழுத்துல துளசிதாமா, திவ்யமான வனமாலை, இடுப்புல ஸ்வர்ண காஞ்சி, நீலநேக சாமணமா இருக்கக்கூடிய திருமேனிக்கு எதிர்ப்பதமாக வெண்பட்டு, வெண்பட்டுக்கு மேல பெல்டாட்டமா நீலப்பட்டு, கையில ஒரு புல்லாங்குழல், இடுப்புல சொருகப்பட்டிருக்கக்கூடிய கொம்பு கோல், மங்கள சரணம், மந்தகாச வதனம், கருணா கட்டாட்சம், மங்கள காத்திரம், இப்படி பகவான் ஆவிர்வச்சாலாம். கோட்டி மன்மதனுடைய லாவண்யத்தோடு கூட, கோட்டி மன்மத லாவண்யா ஹரிச்சந்தன சர்ச்சிதா, ஹரிச்சந்தனத்தால் அப்படியே பூசப்பட்ட திருமேனியோடு கூட, ஆவிவேஷஸ்வபக்தானாம் ஹிருதயானி அமலா நிச்சாக. அந்த சரஸ்ல இருக்கிறவ அவ்வளவு பேருடைய ஹிருதயத்திலையும் பகவான் உள்ள புகுந்துட்டு இருக்கான்னு என்னமா தெரியும் நாள். தத்சபாசம் ஸ்திதானாஞ்ச தேககேகாத்ம விஸ்மிருதி. அந்த சரஸ்ல இருக்கிறவா எல்லாருக்கும் சரீரம் ஒன்று இருக்குன்னு மறந்து போயிடுத்தான். அதே மாதிரி வீடு ஒன்று இருக்கு, வாசல் ஒன்று இருக்கு, எல்லாம் மறந்து போயிடுத்தான். அப்ப சனகாதிகளை அழுகி நாரதர் போய் நமஸ்காரம் பண்ணி, கிருபாதுபிகி லோகஹிதம் விசார்ய பிரகாசித கோபி நவீன மார்கா, பரம கிருபையோட புதுச்சா ஒரு மார்க்கத்தை, சப்தாகம் என்ற மார்க்கத்தை உலகத்துரிய க்ஷேமத்துக்காக அனுகிரம் பண்ணி கொடுத்தேடே, அந்த சப்தாகத்துரிய பெருமையை சொல்லணும்னு கேட்டாள். நாலு ஸ்லோகங்களால சனகாதிகள் நாலு பேரும் சப்தாக யஜ்யத்துரிய பெருமை எடுத்து சொல்றாள். ஏமானவாக பாப கிருதஸ்து சர்வதா சதா துராச்சார ரதாபிமார்கஹ க்ரோதாக்னிதக்தாஹ குட்டிலாஷ்ச காமினஹ சப்தாக யஜ்யேன கலௌ புனந்திதே சத்யேனஹீனா பிதிருமாதிருதூஷகா கிருஷ்ணாகுலாஷ்டாஶ்ரமதர்மவர்ஜிதா ஏதாம்பிகா மத்சரினோபி ஹிம்சகா சப்தாக யஜ்யேன கலௌ புனந்திதே பஞ்சோக்ரபாபாஶ்சரச்சத்மகாதினஹ க்ரூராஃ பிசாசாஃ இவ நிர்தயாஶ்ச யே ப்ரஹ்மஸ்வபுஷ்டாஃ வியபிசாரகாரிணஃ சப்தாக யஜ்யேன கலு புனந்திதே காயேன வாசா மனசா பிபாதகம் நித்யம் ப்ரகுர்வந்தி ஷடாஹடேன யே பரஸ்வபுஷ்டாஃ மலினா துராஷயாஃ சப்தாக யஜ்யேன கலு புனந்திதே. எப்போதும் பாபத்தை பண்ணக்கூடியவர்கள், காமத்துக்கும் கோபத்துக்கும் வசப்பட்டிருக்கக்கூடியவர்கள், சத்தியத்தை விட்டு விலகினவர்கள், மாதா பிதாவை தூஷணம் பண்ணக்கூடியவர்கள், ஆசிரம தர்மத்திலேருந்து விலகினவர்கள், வெபிசார தோஷங்கள் செய்யக்கூடியவர்கள், அதே மாதிரி பிராமணாளுடைய சொத்தை அபகரணம் பண்ணி ஜீவிக்கக்கூடியவர்கள், பொறுத்தியார் சொத்துல போய் கை வைக்கக்கூடியவர்கள்,
ரொம்ப அழுக்கான மனசு கொண்டவர்கள் பஞ்சமகா பாதகத்தை செய்யக்கூடியவர்கள் மனசாலையும் வாக்காலையும் சரீரத்தாலையும் எப்போதும் பாபத்தையே பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் இப்பேற்பட்ட மகாபாபிகள்லாம் இந்த சப்தாயஜத்தால கரையேறி போயிடுறாளாம் பாவனமாயிடுறாளாம் கலியுகத்துல சப்தாக யஜ்யேன கதவு புனந்தி தே பஞ்சோக்ர பாபா சலச்சத்மகாரிணா அப்படின்னு சொன்னா மறைமுகமா ரகசியமா பஞ்சமகாபாதகத்தை செய்யக்கூடியவர் இங்க பந்த பஞ்சமகாபாதகம்னு பாதகம்னு சொன்னா எது கீழ் விழும்படியா செய்யுமோ ஒரு மனுஷனை தன்னுடைய வசந்த நிலையிலேருந்து கீழ் விழும்படியா செய்யக்கூடியது அதுக்கு பாதகம்னு பேரு அதுல மகாபாதகம் பிரம்மஹத்தி ஒண்ணும் பிராமணனை வதம் பண்ணுறது சுராபானம் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை எங்க பார்த்தாலும் அதான் இப்ப ஏதோ பெரிய ஒரு சோஷியல் ஃபேஷனா போயிடுத்து மகாபாபம் சோஷியல் ஃபேஷனா போயிடுத்து ஸ்வர்ணத்தை திருடுறது குரு பத்னி இடத்துல போய் விபரீதமாக படுகிறது இந்த நாளும் பஞ்சமகாபாதகத்துல நாலு அஞ்சாவது ஒண்ணு தத்சங்கி சங்கம்னு பேர் தத்சங்கி சங்கம்னா இந்த நாலு பாபங்கள்ல ஏதாவது ஒரு பாபத்தை செய்யக்கூடியவனுக்கு ஒருத்தன் உடந்தே ஆரம்பிட்டான் உபகாரம் பண்ணிவிட்டான் அவன் தத்சங்கி சங்கம்னு பேரு இந்த மகாபாபங்களுக்கெல்லாம் பிராயஷ்சித்தம் சொல்றது ரொம்ப கஷ்டம் தத்சங்கி சங்கத்தை தவிர மீதி நாலு மகாபாபங்களையும் விட்டுட்டு மீதி அதுக்கு சமமா இருக்கக்கூடிய சமபாதகங்கள் அதை விட குறைச்சலா இருக்கக்கூடிய உபபாதகங்கள் இந்த மாதிரி ஒன்பது விதமான பாபங்களுக்கு பிராயஷ்சித்தமாக தான் ஆம்யாவட்டத்தை அன்னைக்கு மகாசங்கல்பத்தில் சொல்கிறோம் பஞ்சமகாபாதகங்களுக்கு சொல்லலை அந்த தத்சங்கிய சங்கத்துக்கு மாத்திரம் சொல்லியிருக்கா மீதினாலும் எக்ஸ்க்ளூடட் நீ சங்கல்பம் பண்ணி ஸ்நானம் பண்ணதுனால போயிடாது அதுக்கு பிராயஷ்சித்தம் ரொம்ப கடுமையான பிராயஷ்சித்தமாக சொல்லியிருக்கா சுராபானத்துக்கு இரும்பை உருக்கி கொதிக்கிற இரும்பை உயிர் போற மட்டும் பானம் பண்ணுன்னு நடக்கக்கூடிய காரியமாக நினச்சி பார்க்க முடியுமா பாபம் பண்ணாமல் இருக்கணும் பகவான்கிட்ட போய் நித்தியம் பிரார்த்திக்கிற போது வினா தைன்யேன ஜீவனம்னு மாத்திரம் பிரார்த்திச்சா போறாது ஸ்லோகம் அப்படிதான் இருக்கு வினா பாபேன ஜீவனம் பாபம் இல்லாத ஒரு ஜீவிதத்தை கொடுப்பா சரியான மார்க்கத்தில் நீ தான் என்ன அழைச்சின்னு போனோம் இப்படியெல்லாம் பகவான்கிட்ட போய் மனசு உருகி பிரார்த்திச்சா சுவாமி அனுகிரகம் பண்ணுவார் மனசு ஆத்மார்த்தமாக பிரார்த்திக்கணும் அது ரொம்ப முக்கியம் இந்த பஞ்சமகாபாதகங்கள் கூட பாகவத சப்தாகத்தால் நிவர்த்தியாகுது விலகி போடுறதுன்னு சொன்னால் நீ பஞ்சமகாபாதகத்தை பண்ணிவிட்டு நான் பாவசப்தான் கேட்குறேன் அப்படின்னு உனக்கு பாபம் பண்ணுறதுக்கு லைசன்ஸ் கொடுக்கறதுக்காக சொல்லலை இந்த பாகவதத்துக்கு அவ்வளோ பெருமை இருக்குது சப்தாகத்துக்கு அவ்வளோ பெருமைன்னு காட்டுறதுக்காக சொன்னான் வா ட்ரிபிள்கேன் பெரிவாளுடைய பூர்வாசிரம பிதா கிருஷ்ணாமணியில் பெரிய வைதிகராக இருந்தார் பிரம்மஸ்ரீ வெங்கட்ராம சாஸ்திரிகள்னு இருந்தார் அங்கே யாரோ ஒருத்தர் கடுமையாக ஏதோ பாபத்தை பண்ணிவிட்டார் யாரோ பெரியவாழ்கிட்ட போய் கேட்டபொழுது ஒரு 100 பவுன் சொன்னதானம் கொடு உனக்கு பாபம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லியிருக்கார் இவர் வெங்கட்ராம சாஸ்திரிகள் குடும்பி பொண்கள்லாம் இருக்கா கல்யாணத்துக்கு அவர் நல்ல வைதிகங்கிறதுனால அவர் நான் உங்களுக்கு 100 பவுன் தானம் பண்ண போகிறேன் சொன்ன தானம் நீங்கள் வாங்கிக்கணும்னா வாண்டான்னு விட்டார் என்ன இது மாதிரி சொல்கிறாரே உங்கள் பொண்கள் எல்லாருக்கும் ஒரே சமயத்தை கல்யாணம் பண்ணுள்ள 100 பவுனை வச்சுட்டு எனக்கு பாபம் வந்துடும் ஆனால் பயமாக இருக்குது சொன்னதானம் நிறைய திடீர்னு ஒருத்தன் நிறைய கொடுக்குறேன்னு சொன்னால் பயப்படணும் ஏன்னா திரவிய மூலானி பாப்பானின்னு அவன் பாப்பங்கள்லாம் திரவிய மூலமாக நமக்குனா வந்து சேர்றது வாண்டான்னு விட்டார் இல்லை நீங்கள் வேணும்னா படிச்சுவா பக்கத்தில் காவேரி கிருஷ்ணாபள்ளியோ காவேரி ஓடின்னு இருக்கா ஒரு நாளைக்கு போய் முங்கி அவகாக ஸ்நானம் பண்ணி அகமரிசன் சுத்தம் சொன்னால் பாப்பங்கள்லாம் போயிடும் 1/2 மணி நேரத்தில் முடிஞ்சுக்கு போயிடுமேனா அவர் சொன்னாராம் உங்கள்கிட்ட நான் கை நீட்டி வாங்கிவிட்டா காவேரி கொல்லேரியே ஓடினா கூட காவேரி ஸ்நானம் பண்ணும் தோணாது கணத்தடியில் ஸ்நானம் பண்ணால் போதும் தோணும் வாங்கிக்கல திரவியத்தை வாங்கிக்கல அந்த மாதிரி வைராக்கிய சம்பந்தனாளாக இருந்ததுனால்தான் பரம வைராக்கிய நிஷ்டாளாக ஒரு புத்திராள் அவள் ட்ரிப்ளிகன் பிரிவா அவளுக்கு தோணா போல் இருக்கு இதெல்லாம் மகான்கள் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய வழியை தேவைக்கு மாத்திரம்தான் கிரகிச்சுக்கணும் பிராமணனாக இருக்கக்கூடியவன் தேவைக்கு மேலே கிரகிச்சா அவனுக்கு தோஷம் வரும்னு அஷ்டமஸ்கந்தத்தில் பகவான் ராமனாவதாரம் பண்ண பிரபு சொல்லியிருக்கார் அதனால பிராயஷ்சித்தகரமாக இருக்கே பண்ணிக்கலாமேன்னு அஸ்ரத்தியாக இருக்கப்படாது பிராயஷ்சித்தம் பண்ண விடாது இந்த பாபமானது பாபத்தை பண்ணிவிட்டான்னா பிராயஷ்சித்தம் பண்ண விடாது உடம்பு ஒத்துழைக்காது ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துடும் தடம் வந்துடும் அதனால பாபம் பண்ணாமல் தவிர்க்கணுமே இதுவரை பிராயஷ்சித்தம் இருக்குங்கிற தைரியத்தில் பாபம் பண்ணப்படாது மகாபாபங்கள்லாம் நிவர்த்தியாகுது சப்தாகத்துடைய பெருமையை சொல்றதுக்காக சொன்னார் அது யஜ்யம்னு விட்டார் கலியில மாத்திரம் கொடுத்த சலுகை பூர்வ யுகங்கள்னு அப்படி சொல்ல சப்தாக யஜ்யேன கதவு புனந்தி தேகே இதையே யஜ்யம்னு சொன்ன அப்படின்னாக்க யஜ்யத்தில் வாக்கானது அந்த தேவதையுடைய மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு இருக்கு மனசு அந்த தேவதையை தியானம் பண்ணுறது கை ஆகுதியை கொடுக்கறது அதனால மனசு வாக்கு சரீரம் மூணுமே யஜ்யத்தில்
தேவதை ஆராதனத்தில் மூணு கரணங்களும் சேர்ற பொழுது அப்போ அதை யஜ்யம்னு சொல்கிறோம். இந்த சப்தா யஜ்யம் அப்படி தான், ஒரு கார்த்தாலும் ஒரு 4.5 மணி நேரம் பாராயணம், ரெண்டு காலமாக பிரவச்சனம் பண்ணுறது அதே மாதிரி ஒரு 4.5 மணி நேரம் போகணும். 9 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க முடியாதுக்கோ. ஃபிசிக்கலாக அட்டன் பண்ணால் ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கணுமே, அதுவே ஒரு பெரிய தபஸ்னா. அது உட்கார முடியுமா? 9 நிமிஷம் சேர்ந்தால் அப்புறம் ஒரு இடத்துல உட்கார முடியாது. 7 நாளைக்கு தினம் 9 மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார முடியாது செய்கிறது ஆசன ஜெயம், சரீர ஜெயம். அப்புறம் 9 மணி நேரத்துக்கு மௌனம் சித்திக்கிறது. ஏன்னா வேறு பேச்சுக்கே இடம் கிடையாது, கேட்டுட்டு இருக்க வேண்டியதானே. 9 நிமிஷம் மௌனமாக இருக்க முடியுமா? 9 மணி நேரம் ஒரு நாளைக்கு மௌனம், இது மாதிரி 7 நாளைக்கு சித்திக்கிறதே. கேட்குறவாளுக்கு மாத்திரம் இல்லை, சொல்கிறவனுக்கும் மௌனம் சித்திக்கிறது. ஏன்னா மௌனம்னா என்ன? வாய மூடின்னு இருக்கிறது மௌனம் இல்லை, வீண் பேச்சு பேசாமல் இருக்கிறது மௌனம். ரிப்ளிகன் பெரியவாள்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கறதுக்காக ஒரு நாள் போயிருந்தேன். இப்போ சன்னியாசம் வாங்கிட்ட அப்புறம் ஒரு கிரகத்தில் ராமாயண நவாக பாராயணம் பண்ணியிருந்தா, பாலகாண்டம் முடிஞ்சு பிக்ஷை பண்ணிவிட்டு விஷ்ராந்தியாக இருந்தால் ஒரு 2.5 மணி வாக்கில் மத்தியானம் போனேன். பாகவதத்தில் ஏகாதசத்தில் ஒரு ஸ்லோகத்துக்கு அர்த்தம் கேட்டேன். சம்ஸ்கிருதத்தில் 1 மணி நேரம் சொன்னான், அப்புறம் தமிழில் 1 மணி நேரம் வியாக்கியானம் பண்ணி சொன்னான். 4.5 மணி 5 மணி ஆயிடுத்து. நான் நமஸ்காரம் பண்ணிட்டு உத்தரவு வாங்கி கிளம்புறவு தான் பார்த்தேன், ஒரு போர்டு கார்ட்போர்டில் எழுதி வச்சுருப்பேன், ஒரு பேப்பரை ஒட்டி, மௌனம் நீங்கள் பேசலாம், நாராயணியும் சொல்லப்படும் அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி, உடம்பு ரொம்ப முடியாத போது மௌனம், பாகவதம் படிக்கிறதுக்காக ராமாயணம் படிக்கிறதுக்காக எனர்ஜியை வச்சுப்பா. அப்போ அவள்கிட்ட க்ஷமாபணம் கேட்டேன், இதை முன்னாடி பார்க்காம போயிட்டேன், பெரியவாழ்கிட்ட பேச்சு கொடுத்து நான் அபச்சாரப்பட்டுவிட்டேன், மன்னிக்கணும்னு நமஸ்காரம் பண்ணேன். நீங்கள் ஒன்றும் அபச்சாரப்படலேன்னு. அப்போ இந்த சம்பவத்தை சொன்னேன். சத்குரு சுவாமிகள் 10 பேரோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்காக ஒரு கோஷ்டியில் உட்கார்ற போது யாரோ ரெண்டுங்கட்டா வந்து கேட்டாலும் மௌனேன போக்தவியம்னு இருக்கே, மௌனமாக சாப்பிடணும்னு இருக்குது, கிருஷ்ணாராம கோவிந்தா சொல்லாமா தீர்த்தம் போடுற போதுன்னு கேட்டாலாம். சத்குரு சுவாமி சொன்னாரா, மௌனம்னா வாய மூடின்னு இருக்கிறது மௌனம் நினச்சிட்டு இருக்கியா, விருதாவாக் அனுச்சாரணம் மௌனம், வீண் பேச்சு பேசாமல் இருக்கிறது தான் மௌனம். நீங்களும் பாகவத ஸ்லோகத்துக்கு தான் அர்த்தம் கேட்டேன், நானும் பாகவத ஸ்லோகத்துக்கு தான் அர்த்தம் சொன்னேன், அதனால் என் மௌனத்துக்கு பங்கம் வரலேன்னு சொன்னேன். அந்த ஸ்பிரிட் ஆஃப் மௌனத்தை எப்படி தெரிவாள்லாம் நமக்கு உபதேசம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு 9 மணி நேரம் மௌனம் சொல்கிறவாளுக்கும் சித்திக்கிறது சப்தாகத்தில், பாராயணம் பண்ணுற போதோ பிரவச்சனம் பண்ணுற போதோ பகவத் பதம் தானே, வேறு வாக்குக்கே இடம் இல்லையே. அதனால் வேறு வாக்குக்கு இடம் கொடுத்துட்டா பாகவதத்தில் ஏதோ ஒரு விஷயம் விட்டு போயிடும், அவ்வளவுதான். சப்தாகத்தில் சப்தாகத்தில் மாத்திரம் இல்லை, எந்த பிரவச்சனத்தையும் அப்படி தான். பகவானை தவிர வேற ஒரு விஷயத்துக்கு இடம் கொடுத்துட்டா மூலத்திலேருந்து ஏதோ ஒரு விஷயம், வால்மீகியுடைய வாக்கு வியாசருடைய வாக்கு ஏதோ ஒன்று விட்டு போயிடும். அதனால 9 மணி நேரம் வாங் பந்தனம், வாங் மௌனம் சிந்திக்கிறது. மனசானது பூஜை பண்ணுற போது ஜபம் பண்ணுற போது எங்கெல்லாமோ அலையிறது, பாகவதம் கேட்குற போது தானாக பொட்டி பாம்பா அடங்கி போயிடுறது. அது என்ன மர்மம்னு நமக்கு புரியலை, புரியாட்டா பரவாயில்லை. வியாசர் ஏதோ ஒரு பெரிய ஒரு மந்திர சூக்மத்தை வச்சிருக்க, அது மாத்திரம் தெரிஞ்சுட்டா போதும். பாகவதம் கேட்டால் மனசு அப்படியே ஒன்றி போய் பொட்டி பாம்பா அடங்கி கிடக்கு. இப்படி ஒரு 7 நாளைக்கு தினம் ஒரு 9 மணி நேரம் மனசடங்கியிருக்கு, வாக்கடங்கியிருக்கு, சரீரம் அடங்கியிருக்கு. இதை விட பெரிய பிரயோஜனம் என்ன வரும்? சப்தாகம் கேட்டால் உங்களுக்கு குருவாயூர்ப்பன் நேரம் வந்துருக்குறா, வைகுண்டம் கிடைச்சிடுமா, வெதண்டாவாதம் பண்ணுறமா கேட்பா. குருவாயூர்ப்பன் அனுகிரகம் பண்ணுறது வைகுண்டம் கிடைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அது பின்னாடி ஏதோ ஒரு காலத்தில். இப்போ ஹியர் அண்ட் நவ் மூணு விஷயங்கள், மனசு வாக்கு சரீரம் மூணும் ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் 10 மணி நேரம் அடங்கியிருக்கே, இது ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? அதனால தான் பகவத் பரமாக அடங்கியிருக்கிறதுனால தான் இது யஜ்யம் விட்டாள். சப்தாக யஜ்யேன கதவு புனந்தி தேகே. இந்த சப்தாகத்தால் மகாபாபத்தை பண்ணவர்கள்லாம் இப்படி கரையேறி போயிடுவாள்னு சொல்கிறதுக்காக துந்துகாரி கரையேறின சரித்திரத்தை மேலே சொல்கிறாள். துங்கபத்ரா நதி தீரத்தில், துங்கபத்ரா தட்டே பூர்வம் அபூத் பத்தனமுத்தமம், அங்கே ஒரு அக்ரஹாரம். ஆத்மதேவர்னு வேதம் சாஸ்திரம் எல்லாத்தையும் ரொம்ப தேர்ந்தவர், வேத வேதாந்தேஷு நிஷ்ணாதகா. அவர் த்விதீய இவ பாஸ்கரங்கிற 2வது சூரியனை போல பிரகாசிச்சாராம், நல்ல வித்வான். அவருக்கு ஒரு பத்னி துந்துதின்னு ஒரு பத்னி. அவ வீட்டு காரியங்கள்லாம் ரொம்ப கெட்டிக்காரி, ஆனால் கலோக்கியலாக சொல்லுவாளோன்னு வாய்க்கு வாய் கைக்கு கைன்னு அவ ஸ்வகர்ம ஸ்தாபிகா. தான் செஞ்ச காரியத்தை எப்படியாவது
நினைச்சு நிற்க முடியா செய்யணும், தான் பிடிச்ச மகளுக்கு மூணு கால் அப்படின்னு பிடிவாதக்காரியா இருந்துட்டா. இவருக்கு ஆத்மதேவருக்கு ரொம்ப நாளா கல்யாணமாகி ரொம்ப நாள் அனுப்புறோம், பல தர்மங்கள் பண்ணி தானங்கள்லாம் பண்ணி தன்னுடைய சொத்துல பெரும்பாலான பாகத்தை தானத்துக்காக செலவிச்சுட்டார். ஆனா சந்ததி மாத்திரம் ஏற்படல. சந்ததி ஏற்படுறதோ ஏற்படாமல் இருக்கிறதோ, புருஷ பிரஜா பிறக்கிறதோ பிறக்காமல் இருக்கிறதோ, இதெல்லாம் பகவானோட சங்கல்பம். எது பண்ணினாலும் பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணுறார் அப்படின்னு எடுத்துக்கிறது தான் ரொம்ப வசந்த பக்குவம். சில பேருக்கு குழந்தையை கொடுத்து அனுகிரகம் பண்ணுறார், சில பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறதுனால சீக்கிரமாக மனசுக்கு ஒரு பக்குவம் வரும்படியாக பண்ணுறார் சுவாமி. இது மாதிரி எடுத்துக்கக்கூடிய பக்குவம் ஆத்மதேவருக்கு இல்லை. குழந்தை இல்லைங்கிற ஏக்கத்தில் கிராமத்துடைய எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு தடாகத்தில் உயிரிழந்துள்ளான்னு நினைச்சின்னு வந்தார். அந்த சமயத்தில் அங்கே ஒரு மகான் அந்த தடாகத்தில் கைகாலாக வேண்டு ஒரு அனுஷ்டானம் பண்ணிட்டு ஒரு மரத்தடியில் பகவத் தியானத்தில் உட்கார்ந்துட்டுருக்கார். இவரை பார்த்த உடனே முகத்தில் ஈ ஆடாமல் இருக்க, உயிரை தியாகம் பண்ணதுக்காக வந்தவர் எப்படி இருப்பார், உங்களுக்கு என்ன கஷ்டம், ஏன் இப்படி முகத்தில் கதை இல்லாமல் இருக்குன்னு கேட்டார் அந்த மகான். என்ன மாதிரி ஒரு பாபி உலகத்தில் உண்டா, எனக்கு பிரஜை இல்லை, சந்ததி இல்லை, சந்ததி இல்லாத குடும்பமே வீணா போயிடுறதே, பாடா போயிடுறதே. அவர் சொன்னார், அப்பா வேணும்னு ஒரு பிள்ளை அடைஞ்சார் அங்கங்கிற ராஜா, சந்ததியால் அவனுக்கு என்ன நிம்மதி கிடைச்சி கொடுத்து, இருக்கிற நிம்மதி போயிடுத்தேன், மனசை பக்குவப்படுத்திக்கோ அதான் சரினா. மனசுடைய பக்குவம் வைராக்கியம் இந்த விஷயங்கள்லாம் வேற ஒருத்தர் உபதேசம் பண்ணி மனசில் வந்துடுவான், அவாடுக்கு அந்த பக்குவம் அடையக்கூடிய ஒரு நிலை வந்தால் ஒழிய, சம்ஸ்காரத்துடைய சுத்தி ஏற்பட்டால் ஒழிய வேற ஒருத்தர் சொன்னதுனால வந்துடுவான். அவர் சொன்னார், அப்படி சொல்லப்படாது, எனக்கு குழந்தைகளோட பேரம்பேத்தியோட சௌக்கியமாக குடும்பம் நடத்தணுங்கிற எண்ணம் தான் இருக்கு. இந்த மகான் வாஸ்தவத்திலேயே திருக்கால ஞானி. ஒரு நிமிஷம் தியானம் பண்ணார், இந்த ஆத்மதேவருக்கு இந்த ஜென்மாத மாத்திரம் இல்லை, ஏழு ஜென்மாவுக்கு குழந்தைகளே கிடையாது, புத்திர பிராப்தி இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. சப்த ஜென்மாவதிதவா புத்ரோ நைஹிவசனைவச்சா, ஏழு ஜென்மாக்களுக்கு புத்திர பிராப்தி கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டார். அவர் என்ன பண்ணார், ஒரேடியாக கதையை திருப்பி விட்டார். ஏழு ஜென்மாவுக்கு புத்திர பிராப்தி கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஞான திருஷ்டி இருந்து கொடுத்தனா, அந்த விதியை மாற்றி நீங்கள் அமைச்சு எனக்கு ஒரு பிள்ளையை அனுகிரகம் பண்ணி கொடுக்கலாமேன்னு கேட்டார். இப்போ ரொம்ப தீர்மானமாக இருக்கார். அதனால் சில பேருக்கு அவாவா சுயமாக அனுபவிச்சா தான் புரியும், இல்லைன்னா வேற ஒருத்தர் சொன்னதுனால புரியாது. உடனே என்ன பண்ணிவிட்டார், ஒரு பழத்தை கொடுத்து இனம் பக்ஷய பத்னியாத்வம், பத்னியிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லு, ஒரு ஒரு வருஷ காலம் சில நியமங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணும், அவள் சத்தியம் சௌச்சம் தயாதானம் ஏகபக்தம் சுபோஜனம் வருஷாவதி ஸ்திரியா காரியம் தேன புத்திரோதி நிர்மலா, சத்தியத்தை விட்டு விலகப்படாது, சௌச்சம் பரம சுத்தமாக இருக்கணும், உள்ளேயும் வெளியிலையும் சுத்தமாக இருக்கணும், எல்லாத்தையும் பரம கருணையோடு இருக்கணும், நிறைய தானங்கள் பண்ணும், ஒரே ஒரு வேளை தான் ஒரு நாளைக்கு பகலில் சாப்பிடலாம், இப்படி இருந்துட்டா ஒரு வருஷ காலம் இருந்துட்டா பரம நிர்மலமாக ஒரு புத்திரன் பிறப்பன்னு சொல்லி அனுகிரகம் பண்ணி ஒரு பழத்தை கொடுத்தார். ரொம்ப சந்தோஷம் இருக்குது. ஆத்மதேவருக்கு அந்த பழத்தை வாங்கிட்டு நேர கிரகத்துக்கு வந்தார், பத்னி இடத்துல கொடுத்தார். இது மாதிரி ஒரு மகானை பார்த்து எங்கள் குளத்தங்கரையில் அவர் இந்த பழத்தை கொடுத்துருக்கார், இந்த பழத்தை சாப்பிட்டா உனக்கு கர்ப்பம் தெரிச்சு ஒரு புத்திரன் பிறப்பன் அப்படின்னு சொல்லிவிட்டு வெளியில் எங்கேயோ காரியத்தை கவனிக்கிறதுக்காக போயிட்டார் ஆத்மதேவர். இந்த துந்துதிக்கு தோணக்கூடாத எண்ணங்களெல்லாம் தோணித்து, இந்த பழத்தை சாப்பிட்டா கர்ப்பம் தெரிப்போம் அந்த ஃபண்டமெண்டல் விஷயத்தில் நம்பிக்கை இருந்தே, மகான் சொன்ன வார்த்தை பொய்யா போகாதுன்னு நம்பிக்கை இருந்தே, அதுக்கு அவளுக்கு ஒரு மார்க் கொடுக்கணும்ன்றால் பெரியவாழலாம். இந்த பழத்தை சாப்பிட்டா கர்ப்பம் தெரிப்போம், கர்ப்பம் தெரிச்சா மசக்கேங்கிற உபாதை ஏற்பட்டு நாம் அடிப்படி கிட்டக்கு போக முடியலேன்னா நாத்தனார் வந்து இங்கே டேரா போட்டுடுவோ, அவள் கை ஓங்கி போயிடும். அப்புறம் நிறமாச கர்ப்பிணியாக இருந்தால் வேகமாக நடக்க முடியாது, திருடர்கள்லாம் வந்துவிட்டான்னா ஓட முடியாது கிராமத்தை விட்டு. இந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை ரொம்ப நாள் கர்ப்பத்திலிருந்து காலத்தில் வெளியில் வரலேனா அதுவும் அவஸ்தையாகிடும், சுகவன் நிவசய கர்ப்பா. அப்புறம் அது மாத்திரம் இல்லை, சத்யசௌச்சாதி நியமஹா துராராத்ய திருஷ்யதே, சத்தியத்தை பரிபாலனம் பண்ணும், சுத்தமாக இருக்கணும், இப்படிகள்லாம் சொல்கிறாள். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான நியமங்களாச்சே, குழந்தையை பெற்றுக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் காரணம் வேணுமோ அதெல்லாம் கூகுளில் போய் சர்ச் பண்ண வேண்டாம், பத்மபுராணத்தில் இந்த நாலு ஸ்லோகங்களை பார்த்துட்டா போதும். இப்படி நினைக்கிற போது அவளுடைய
தங்க பக்கத்து ஊர்லேருந்து அக்காவை பார்க்கறதுக்காக வந்தா. தங்கையை பார்த்த உடனே மனசு திறந்து சொன்னான், உங்கள் அத்திமேது மாதிரி பழத்தை கொடுத்துருக்காரு, யாரோ மகான் கொடுத்தாருன்னு கர்ப்பம் தெரிஞ்சுக்குவேன்னு சொல்கிற. கர்ப்பம் தெரிச்சா இத்தனை சிரமங்கள் இருக்குமே, எனக்கு அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களுக்கெல்லாம் பொறுத்துக்கக்கூடிய சக்தி இல்லை, நினைச்சாலே பயமாக இருக்கு. அனுஜே கரவாணிக்கும் நான் என்ன செய்யணும்னு கேட்டால், வயசில் இந்த வெளியூர்லேருந்து வந்தவள் வயசில் இவளுக்கு தங்க துந்துதிக்கு தங்க, ஆனால் கிருத்திரமான சிந்தனையில் இவளுக்கு அக்கா. அவசந்தான் நான் இப்போ தான் ஸ்நானம் பண்ணாமல் இருக்கேன், நீ கர்ப்பம் தெரித்த மாதிரி மாதம் மாதம் ரெண்டு எக்ஸ்ட்ராவாக துணியை வச்சு வயத்தை கட்டிக்கோ, என் கர்ப்பத்தில் குழந்தை பிறந்துட்டா உடனே வித்தம் துவம் மத்பதேர் எச்ச சதேத அஸ்யதி பாலகம், என் பர்த்தாட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு தான் போகிறோம், இந்த குழந்தைய விட்டு கொடுத்துருவோம். அவ்வளோ புண்ணியாத்மா, பணத்தை வாங்கிட்டு குழந்தைய கொடுக்கறதுக்கு தயாராக இருக்க. இந்த பழத்தை ஆற்றுல இருக்கக்கூடிய பசுமாடு எடுத்த கொடு, அது கர்ப்பம் தரிக்கிறதா இல்லையா பார்த்து விடலாம், இப்படி சொல்லி கொடுத்தா உலகம் ஆரம்பித்ததுலேருந்து இன்னி முட்டும். இது ஒரு பெரிய ட்ராஜடி ஆஃப் ஹியூமன் நேச்சர். என்னென்னா, மகான்கள் நல்ல விஷயத்தை சொன்னால் டக்குன்னு புத்தியில் ஏறாது, அசத்துகள் ஏதாவது சொன்னால் பசுமரத்தில் படியக்கூடிய ஆணியாட்டமாக தப்பான விஷயங்கள் டக்குன்னு ஏறும் புத்தியில். தங்கையும் அக்காவும் சேர்ந்து இப்படி ஒரு கான்ஸ்பிரசி திட்டமிட்டு இவ கர்ப்பிணி ஆட்டமாக வேஷம் போட ஆரம்பித்தாள். அந்த பசுமாடு ஆற்றுல இருக்கக்கூடிய மாடு இடத்துல இந்த பழத்தை கொடுத்தாள், மாடு சாப்பிட்டு. காலக்கிரமத்தில் தங்கக்காரிக்கு ஒரு புள்ள குழந்தை பிறந்தது. இது எதுவும் ஆத்மதே அவருக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணார், காற்றால் பழத்தை கொடுத்தார், வெளியில் போயிட்டு வந்தாரோ சாயங்காலம் திரும்பி வந்த உடனே நீ சாப்பிட்டியா பழத்தேன்னு கேட்டார், சாப்பிட்டேன்னு பொய் சொல்லிவிட்டா இவ துந்துதி. அங்கேயே சத்தியத்துக்கு தடை ஏற்பட்டு பழம் சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிவிட்டா, ஆனால் பழத்தை வாஸ்தவத்தை மாடு எடுத்து கொடுத்துருக்கா, அந்த மாடும் கர்ப்பம் தரிச்சுது, இந்த பழத்தை சாப்பிட்டு கர்ப்பம் தரிச்சுது. காலக்கிரமத்தில் இந்த தங்கக்காரிக்கு ஒரு புள்ள குழந்தை பிறந்தது. இவ அக்காரங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய கேம்பிள் எடுத்திருக்கா, தங்கையுடைய கர்ப்பத்தில் புள்ளதான் பிறக்கும்னு நினைச்சாலோனோ, பொண்ணா பிறந்தா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவார், புத்திரகா அதி நிர்மலகான்னு சொல்லியிருக்கார் மகான், தேன புத்திரோதி நிர்மலகான்னு சொல்லியிருக்கார். பொண்ணா பிறந்திருந்தா இவளுடைய கபட்டமான நாடகமானது குட்டு உடஞ்சி போயிருக்கும், ஈஸ்வர சங்கல்பம் அந்த குட்டு உடையாமல் இருந்துடுச்சு. இவ பர்த்தாவுக்கு தெரியாம பணம் ஏதோ சேகரித்து வச்சுருக்கா, அந்த பணத்தை தங்க புருஷன்ட்ட கொடுத்து அந்த குழந்தை தன் குழந்தையாக தன் கிரகத்துக்கு வரும்படியாக ஏற்பாடு பண்ணிருக்காள். தன் கிராமத்தில் தன் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை கர்ப்பம் கர்ப்பத்திலேருந்தே அந்த குழந்தை மிருதமாக பிறந்துடுச்சுன்னு ஒரு பொருளையை கழுவி விட்டுவிட்டாள் தங்கக்காரி. குழந்தை வந்துடுச்சு, இந்த குழந்தைக்கு நாமகரணம் பண்ணும். துந்துகாரி துந்துகாரின்னு நாம மாத்திரா பிரதிஷ்டிதம், அம்மாவுடைய நிர்பந்தத்தால் துந்துகாரி நாமகரணம் செய்யப்பட்டது அந்த குழந்தைக்கு. ஆனால் பால் இல்லை, குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு இப்போ சுமந்திருந்தால் பால் வந்திருக்கும். என் தங்கைக்கு பால் நிறையிறதுக்கு குழந்தை இல்லை கொடுக்கறதுக்கு, எனக்கு குழந்தை இருக்குது பால் இல்லை கொடுக்கறதுக்கு, அதனால் தங்கை இங்கேயே வந்திருந்து அவளே பால் கொடுக்கட்டும்னு அப்படி ஒரு ஏற்பாடு, கணவனை சமாதானம் பண்ணி தங்கையை வந்து தன் கிரகத்தில் இருக்க முடியாது ஏற்பாடு பண்ணியிருந்தார். இந்த துந்துகாரி பிறந்து 3 மாதம் கழித்து கர்ப்பமாக இருக்கக்கூடிய பசுவுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு மனுஷ குழந்தை பிறந்தது. மாடுடைய கர்ப்பத்திலேருந்து கன்றுக்குட்டினா தோணணும், அது கூட 3 மாதம் இருந்திருக்கு கர்ப்பத்தில், கிட்டத்தட்ட 1 வருஷம் இருந்திருக்கு. காது 2 மாத்திரம் மாடுடைய கர்ப்பத்தில் இருந்ததுக்கு அடையாளமாக, மாடுடைய காதாட்டமாக காது மாத்திரம் இருந்துச்சு. அதனால் அந்த குழந்தைக்கு கோகர்ணன் கோகர்ணன்னு, பசுவை போல காதை உடையவன்னு நாமகரணம் பண்ண. நாம் சின்ன குழந்தைகளுக்கு பாலாடையில் ஊற்றுறோமோனோ, அந்த பாலாடையை கேரளத்தில் கோகர்ணம்னு சொல்லுவான். என்ன காரணம்னு யோஜனை பண்ணி பார்த்தேன்னா, பாலாடைய ஷேப்பை பார்த்தேன்னா பசுவுடைய காதாட்டமாக இருக்குது, அதனால தான் கோகர்ணம்னு சொல்கிறான் மலையாளத்தில். இந்த கோகர்ணன் காலக்கிரமத்தில் பெரிய பண்டிதனாக ஞானியாக இருந்துவிட்டார், இவன் பரம துஷ்டனாக இருந்துவிட்டான் துந்துகாரி. கோகர்ண பண்டிதோ ஜானி துந்துகாரி மகாகலகா, மகாகலகானா 3 ஸ்லோகங்கள் சொன்னாள். அவன் பண்ணக்கூடிய அட்டூழியத்தெல்லாம் சொன்னாள். அவன் எப்படி இருக்கான் அப்படின்னாக்க, துந்துகாரி யாரு கொடுத்தாலும் துஷ்பரிக்கிரக கர்த்தாச்சே சவஹஸ்தேன போஜனம்
ஸ்நான சந்தியா நியமங்கள்லாம் இல்லாமல் இருக்க, சௌச்சம் எதுவுமே இல்லை, சுத்தம் இல்லை, ஸ்நானம் இல்லை, சந்தியாவனம் இல்லை, ஸ்நான சௌச்சாதி நியமங்கள் இல்லாமல் இருக்க, துர்பக்ஷி குரோதவர்தா, யாரு கொடுத்தாலும் எந்த ஆகாரமாக இருந்தாலும் நல்லதா கெட்டதா சுத்தமாக இருக்கா அசுத்தமாக இருக்கான்னு பார்க்காமல் துர்பக்ஷி குரோதவர்தா ரொம்ப முன்கோதியாக இருந்தாலாம் எதை கொடுத்தாலும் சாப்பிடுது. துஷ்பரிக்ரஹ கர்த்தா ச சபஹஸ்தேன போஜனுஹு, யார்கிட்டேருந்து எந்த திரவியம் வந்தாலும் வாங்கிக்கிறது, மிருதமான சரீரத்தில் இருந்தால் கூட அந்த போஜனத்தை விட்டு வைக்கிறதுல எடுத்து சாப்பிடுவது. சபஹஸ்தேன போஜனம் சௌரஹ சர்வஜனத்வேஷி பரவேஷ்ம பிரதீபகா, திருடுறது, எல்லாத்தையும் போய் திருடுறது, எல்லாத்தையும் துவேஷம், ஒருத்தர்கிட்ட கூட சகஜமாக ஸ்நேகமாக பழகக்கூடிய தன்மை இல்லை, வேற ஒருத்தருடைய வீட்டு கூரையில் போய் அக்னியை வச்சுக்குவாளாம். பரவேஷ்ம பிரதீபகா லாகனாயார்பகாம் திருத்வா சத்ய கூபேன்யபாதயது, குழந்தைகளை கொஞ்சத்துக்காக எடுக்கிற மாதிரி எடுத்து கணத்தை தூக்கி போட்டுடுவான், குழந்தைகளுக்கு எல்லாம் மனம் பண்ணிடுவான். அது மாத்திரம் இல்லை, ஹிம்சகா சஸ்திரதாரீச்ச தீனாந்தானாம் பிரபீடகா, எல்லாரையும் ஹிம்சை பண்ணுறது, கையில் ஆயுதம் திருத்தணும், பிராமணனாக இருக்கக்கூடியவன் ஆயுதம் வச்சுக்கலாமா, ஆயுதம் வச்சுக்கிறது மாத்திரம் இல்லை, தீனர்களாக இருக்கிறவா கண் பார்வை இல்லாதவா அவளெல்லாம் போய் ரொம்ப சிரமப்படக்கூடியவர்களையெல்லாம் ஹிம்சை பண்ணுறது, அதோடு கூட சாண்டாளாபிரதோ நித்யம் பாஷஹஸ்தகா ஸ்வசங்கதா, சண்டாளர்களோட சங்கத்தை அடைஞ்சு கையில் பாசமும் கையுமாக நாய்களோடு சேர்ந்து வேட்டையாடுறதுக்காக போகிறது, இப்படிகள்லாம் இருந்துவிட்டால் தேனவேஷ்யா குசங்கேன பித்ரம் வித்தம் து நாகாஷிதம், அசத்து ஸ்திரீகளுடைய சங்கம் ஏற்பட்டு அப்பாவுடைய சொத்தை முழுக்க நஷ்டம் பண்ணிவிட்டானா, ஒரு நாளைக்கு ஏகதா பிதரு தாட்ய பாத்திராணி ஸ்வயமாகரத்து, கெட்ட பழக்கம் வந்துவிட்டா எத்தனை திரவியம் இருந்தாலும் போகாது, ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடியவன் கஞ்சியோ கூழோ மானத்தோடு வழி தவறாமல் வாழ முடியும், துஷ்ட ஸ்திரீகள் சகவாசம் வந்தால் பணம் எல்லாத்தையும் சூரிய ஆடுறான் போகிறத அப்பாவை அடித்து ஆற்றுல இருக்கக்கூடிய பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாலாம், ஏகதா பிதரு தாட்ய பாத்திராணி ஸ்வயமாகரத்து, அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாலாம், இந்த குழந்தை பிறக்கணும்னு 20-25 வருஷம் முன்னாடி ஒரு மகான்கிட்ட போய் ரொம்ப புலம்பினோமே, வந்தியத்வம் து சமீச்சீனம் குபுத்ரோ துக்கதாயகா, ஒருத்தன் குழந்தை இல்லாமல் இருந்துட்டா பரவாயில்லை, கெட்ட பிள்ளையாக பிறந்துட்டா பெரிய துக்கம்தானே வாழ்க்கையில் ஏற்படும், இப்படி ரொம்ப வருத்தப்பட்டார். கோகர்ணன் பரம உத்தமனாக இருக்காது, அந்த கோகர்ணனை போய் கேட்டார், நான் என்ன பண்ணணும் தெரியல, உன் பிராதா அப்படி இருக்கான், அவனை திருத்தறதுக்கு ஆன மட்டும் பிரயத்னம் பண்ணிவிட்டேன், பிரயத்னம் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அவனை திருத்த முடியலை, என்ன பண்ணுறது, நான் அப்பாவுக்கு எடுத்து உபதேசம் பண்ணுறார் கோகர்ணன், அசார கது சம்சாரா துக்கரூபி விமோகா, அப்பாவுக்கு மாத்திரம் ஆத்மதேவனுக்கு மாத்திரம் உபதேசம் இல்லை, அது மனுஷனாக பிறந்தவா எல்லாருக்கும் பண்ண உபதேசம் கோகர்ணன் பார்க்காத வந்திருக்கு, இந்த சம்சாரத்தில் ஒன்றும் சாரம் இல்லை, பகவத்பாதாள் பிரஷ்னோத்தர ரத்ன மாளிகா அப்படின்னு ஒரு கிரந்தம் பண்ணார், கேள்வி பதில் ரூபத்தில், சம்சாரே கிம்சாரம்னு ஒரு கேள்வி இல்லை, சம்சாரத்தில் என்ன சாரம்னா இதை திருப்பி திருப்பி நினச்சிட்டே இருக்கு, இதான் சாரம் விட்டேன், சம்சாரத்தில் ஒன்றும் சாரம் இல்லை, என்ன சாரம் இருக்குதுன்னு யோஜனை பண்ணால் சாரம் இல்லைன்னு தெரியறதோனோ, துக்கமே வடிவெடுத்ததாக இருக்குது சம்சாரம், மோகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது, சுதோ சுதக்கஸ்ய தனங்கஸ்ய ஸ்னேகவான் ஜுவலதே அனிஷம், யாருக்கு புள்ளை யாருக்கு தனம் யாருக்கு, இந்த புள்ளை தனம் பல வஸ்துக்கள்கிட்ட எவனோ தன் மனசை வச்சிருக்கானோ அவன் ஒவ்வொரு க்ஷணமும் தவிக்க வேண்டியதுதான், மனசு எரிய வேண்டியதுதான், ஸ்னேகவான் ஜுவலதே நிஷம் நச்சேந்திரஸ்ய சுகம் லோகே நசுகம் சக்கரவர்த்தினஹா, இந்திரனுக்கு சுகம் கிடையாது, சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடியவருக்கு சுகம் கிடையாது, ரொம்ப நாள் முன்னாடி அண்ணா நகரில் ஒரு கிரகத்தில் சத்தானம் சொல்லியிருந்தேன், அப்போ அன்னைக்கு காலத்தால் பேப்பர் நியூஸ்
நேபாளத்தில் இருக்கக்கூடிய ராயல் ஃபேமிலியை அந்த குடும்பத்தையே சேர்ந்த ஒருத்தர் அவ்வளோ வேலையும் வதம் பண்ணி விட்டாள் பல வருஷம் முன்னாடி. அன்றைக்கி சாயங்காலம் இந்த ஸ்லோகம் உபன்யாசத்தில் தீர்க்கதிருஷ்டியோடு வியாசர் என்றைக்கோ எழுதி வச்ச வாக்கே எவ்வளோ சத்தியமாக இருக்கு பாருங்கோ. அது சக்கரவர்த்தியாக இருந்தால் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. அவனுக்கு அவசரமாக எங்கேயாவது கொஞ்சம் ஜலஸ்பர்ஷத்துக்கு போகணும்னு சொன்னால் கூட முன்னாடி ஸ்னிஃபர்டாக அனுப்பிச்சு அங்கே யாரும் பாம் வைக்கிறேன்னு பார்த்தப்படுதான் இவனை ஜலஸ்பர்ஷம் பண்ணதுக்கே அனுப்புவேன். நிம்மதியாக போக முடியாது. ந சுகம் சக்கரவர்த்தினா சுகமஸ்தி நச்சேந்திரஸ்ய ந சுகம் சக்கரவர்த்தினா சுகமஸ்தி விதக்தஸ்ய முனேகே ஏகாந்த ஜீவினா. யாருக்கு சௌக்கியம்னா பரம வைராக்கியத்தோடு ஏகாந்தத்தில் ரவிச்சின்னு இருக்கக்கூடிய முனிவருக்கு தான் சௌக்கியம். அதனால முஞ்சாஜானம் பிரஜாரூபம் மோகதோ நரகே கதிகி. நம்முடைய பிள்ளை அப்படின்னு ஒரு பாசம் வச்சிருக்கேடே அந்த பாசத்தை விடுங்கோ. அஜானத்தால் ஏற்பட்ட பாசம் விடுங்கோ. மோகத்தால் நரகத்தில் தான் நமக்கு வாசம் ஏற்படும். நிபதிஷ்யதி தேகோ யம் சர்வம் தியக்வா வனம் பிரஜா. சரீரம் ஒரு நாளைக்கு கீழே விழப்போகுது. அதனால் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டில் பிரவேசம் பண்ணி தபஸ் பண்ணுறதுக்கு மனசை பக்குவப்படுத்திங்கோ. இந்த வாக்கியத்தை கேட்ட உடனே தஸ்ய தத்வாக்கியம் ஆகர்ணிய சமாகர்ணிய வாக்கியம் தத்து சமாகர்ணிய கந்துகாமஹா சுதம் அப்ரவீது. காட்டுக்கு போகணும்னு தீர்மானம் பண்ணிவிட்டார். பிள்ளைய பார்த்து சொன்னாராம், எனக்கு ஒன்றும் புரியல, கிங்கர்த்தவியம் வனே தாத்த தத்துவம் வத சவிஸ்தரம். காட்டில் போய் என்ன செய்யணும் விஸ்தாரமாக எடுத்து சொல்லுப்பா, நான் ஒரேடியாக கீழே விழுந்திருக்கேன், சம்சாரத்தில் போய் அப்படியே முழுகி போயிட்டேன். பத்தகா பங்குஹு, ஒரு கால் நொண்டியாக இருக்கக்கூடிய மொடவனாக இருக்கக்கூடியவன் சம்சார கூப்பத்தில் விழுந்துட்டான்னா கர்மணா பதிதோ நூனம் மகாமுத்தர தயாஹானி தேகே. சம்சார கூப்பத்தில் விழுந்து கிடக்கேன் பாழும் கணத்தில் என்னை பரம கிருபையால் உத்தாரணம் பண்ணோ, கர்மகதியால் விழுந்திருக்கேன்னு இப்படி போய் பிரார்த்திச்ச உடனே ரெண்டு ஸ்லோகங்களில் பரம சாரத்தை எடுத்து தகப்பனாருக்கு சொல்கிறார் கோகர்ணன். அப்பா தேகே அஸ்திமாம்ச ருதிரே அபிமதிம் தியஜத்வம் ஜாஹயா சுதாதிஷு சதா மமதாம் விமுஞ்ச பஷ்யானிஷம் ஜெகதிதம் க்ஷணபங்கனிஷ்டம் வைராக்யராகரசிகோ பவபக்தி நிஷ்டா தர்மம் பஜஸ்வ சததம் தியஜலோக தர்மானி சேவஸ்வசாது புருஷான் ஜெகி காம திருஷ்ணாம் அந்யஸ்ய தோஷ குணசிந்தனமாசு முக்வா சேவா கதார சமகோ நிதராம் பிபத்வம். இந்த சரீரம் நான் என்னுடையதுங்கிற எண்ணத்தை விட்டுடுங்க. தேகே அஸ்திமாம்ச ருதிரே அபிமதிம் தியஜத்வம். சரீரத்தில் இருக்கக்கூடிய அபிமானத்தை எப்படி விடுறது அதுக்கு சொல்ற அஸ்திமாம்ச ருதிரே. சரீரம்ங்கிறது என்ன? எலும்பும் தோலும் ரத்தமும் மாம்சமும் சேர்ந்த ஒரு கூடு தானே. இதை நினைச்சு பார்த்தா அதுல அபிமானம் வருமா? ரெண்டு விதமா அதை தெரிஞ்சுக்கணும். நாம காஸ்மோபாலிட்டன் சிட்டிஸ்ல இருக்கிற போது அசைவத்தை விற்கக்கூடிய கடை ஏதோ ஒரு தெருவு இருக்கு, அந்த தெரு வழியா போகும்படியா வந்து விட்டுனா அப்படியே முகத்தை அந்த பக்கம் திருப்பிட்டு மூக்கை பிடிச்சிட்டு எவ்வளவு சீக்கிரமா தாண்ட முடியுமோ அப்படி தாண்டினா தேவையேன்னு தோணுறது. நல்ல சம்ஸ்காரம் இருக்கக்கூடிய சைவமான ஆகாரம் பண்ணக்கூடிய குடும்பத்துல பிறந்த வாழ்க்கை அப்படி தோணணும். அந்த மிருகங்களுடைய மாம்சத்தை அங்க ஏதோ தொங்க விட்டுருக்கான். அந்த மாம்சத்துக்கும் இந்த சரீரத்துல இருக்கக்கூடிய மாம்சத்துக்கும் என்ன வித்தியாசம்? அதில் உயிர் இல்லை, இதில் உயிர் இருக்கு, இவ்வளோதானே வித்தியாசம். இன்னும் ஒருபடி மேலே போய் பார்த்தா ஒரு கோழியோ ஒரு ஆடோ ஒரு பன்னியோ உயிர் இழக்கிற பொழுது கூட தன்னுடைய எஜமானனுக்கு ஏதோ 200 ரூபா 500 ரூபா 1000 ரூபா சம்பாதிச்சு கொடுக்கறது. ஆனால் இந்த மனுஷ சரீரத்தால் ஒரு பிரயோஜனம் இல்லை. கீழே விழுந்து கொடுத்தனா உடனே 2 நாளைக்குள்ளே 30-40,000 ரூபா செலவு, அப்புறம் 13 நாளைக்குள்ளே இன்னும் மேலே 3-4 லட்சம் ரூபா குறைஞ்சது செலவாகிறது. செலவு தான் பிள்ளைக்கு. இந்த மாம்சத்தை யாரும் விலை கொடுத்து வாங்க மாட்டா. மனுஷ மாம்சம் மிருக மாம்சத்தை விட இன்னும் மோசமாக இருக்கே அப்படின்னு நினச்சி பார்த்தா இந்த மாம்ச கூட இருக்கக்கூடிய சரீரத்தில் போய் அபிமானம் வருமா? இன்னொரு விதமாக தெரிஞ்சுக்கணும். வெளியில் நடந்து போகிற போது காலில் செருப்பு போட்டுருக்கான், யாரோ ஓப்பன் டெஃபெகேஷன்
அங்கே ஏதோ ஒரு மூத்திர விசர்ஜனம் பண்ணிவிட்டா தவறி போய் கால் செருப்பு அங்கே பட்டு கொடுத்துனா அறுவறுப்பாக இருக்குது. ஒரு நாலு சொம்பு ஜலத்தை எடுத்து செருப்பு கால் எல்லாத்தையும் அரம்பினா போகாது, ஸ்நானம் பண்ணிவிட்டா தேவை அப்படின்னு தோணுறது. நம்ம சரீரத்திலேருந்து வரக்கூடிய மலமோ மூத்திரமாக இருந்தாலும் அறுவறுப்பை கொடுக்கறது, அந்த சரீரத்திலேருந்து வெளியில் வர்றதுக்கு பின்னாடி பெருகுடலாக இருக்கக்கூடிய லார்ஜ் இன்டென்ஸ்டைன் கிட்னியில் தானே வச்சுருந்துருக்கோம், இந்த மலமூத்திரங்கள் தான் வச்சுருந்துருக்கோமே, மலமூத்திரத்தை தூக்கிண்டே நடந்துட்டு இருக்கோம். இதுக்கு மேலே இஸ்திரி பண்ண சட்டை, இதுக்கு மேலே சென்ட்டு, இதுக்கு மேலே என்னதாமோ அலங்காரங்கள், மைனர் சேஞ்ச் சரீரத்துக்கு அயிர்வாழை போல கிடையாதுன்னு மாறத்துக்கு நடந்துட்டு இருக்கியே. இந்த சரீரமே ஒரு மொபைல் டஸ்ட்பின் ஆட்டமாக இருக்குது, ட்ராஷ் கேன் ஆட்டமாக இருக்குது, மலமூத்திரத்தை சுமந்துன்னு நடக்கக்கூடிய ஒரு பாண்டம் ஆட்டமாக இருக்குது. இதை நினச்சி பார்த்தா சரீரத்தில் அபிமானம் வருமா? தேகே அஸ்திமாம்ச ருதிரே அபிமதிம் தேஜத்வம் ஜாஹயா சுதாதிஷு சதா மமதாம் விமுஞ்ச பத்னி குழந்தைகள் வீடு வாசல் சொத்து பணம் இது எல்லாத்துலேயும் என்னுடுதுங்கிற எண்ணத்தை விட்டுடும். வாஸ்தவத்தை துக்கத்துக்கு காரணம் பத்னியும் இல்லை, பிள்ளையும் இல்லை, பொண்ணும் இல்லை, என் பத்னி என்னுடைய பிள்ளை என்னுடைய பொண்ணுங்கிற அபிமானம் தான் காரணம். நம்மாத்து குழந்தை கோல்டு மெடல் வாங்கிவிட்டா சந்தோஷம் தாங்கலை, வரவா போகிறவா இல்லாட்டி மாமாட்ட காட்டு இந்த கோல்டு மெடலுங்கிறான். அவாத்து பையன் அதே கிளாஸு அதே காலேஜ் கோட் அடிச்சிருக்கான், அவன்கிட்ட போய் கோல்டு மெடலை காட்டுன்னு சொன்னால் அவன் நல்ல மனசோடு பார்ப்பனா? ஏன் உலகத்தில் வருஷா வருஷம் எக்ஸாமினேஷனில் யாரோ கோல்டு மெடல் வாங்கிட்டு இருக்கான், அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. நம்ம குழந்தை வாங்கினாதான் அந்த சந்தோஷம், ஏன்னா என்னுடைய பிள்ளை என்னுடைய பெண்ணுன்னு அபிமானம் இருக்கிறதுனால. துக்கமும் அப்படி தான், குழந்தை ஏதோ வழி தவறி போயிட்டான், எனக்குன்னு இப்படி ஒரு பிள்ளை பிறக்கணுமா, ஒரேடியாக கஷ்டமாக இருக்கே வருத்தப்படுறான். உலகத்தில் எத்தனையோ பேர் வழி தவறி போகிறான், அதுக்கெல்லாம் நாம் வருத்தப்படல. உன்னுடைய புள்ள உன்னுடைய பொண்ணு வழி தவறி போயிட்டா வருத்தமா இருக்கு, ஏன்னா என்னுடைய புள்ள என்னுடைய பொண்ணுங்கிற எண்ணம் இருக்கிறதுனால. இது என்னுடையதுங்கிற எண்ணம் தான் இவ்வளவு துக்கத்துக்கும் காரணம், சுகத்துக்கும் அதான் காரணம். அந்த மமக்காரத்தை என்னுடையதுங்கிற எண்ணத்தை விட்டுடுங்கோ. ஜாயா சுதாதிஷு சதா மமதாம் விமுஞ்ச சதான்னுட்ட, பத்னியோ புள்ளையோ பொண்ணோ பிரதிகூலமா இருக்கிற போது என்னுடைய பிள்ளை என்னுடைய பொண்ணு என்னுடைய பத்திங்கிற எண்ணத்தை விட்டுடுன்னு சொல்ல, பிரதிகூலமாக இருந்தாலும் அனுகூலமாக இருந்தாலும். எள்ளுங்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயாக இருக்கா பத்னி, ஒரு தீர்த்தம் இவருக்கு தாகம்னு தோணத்துக்கு முன்னாடி நம்மளை கொண்டு கொடுக்குறா. அவ்வளோ அனுகூலமாக இருக்கக்கூடிய பத்னியாக இருந்தால் கூட என்னுடைய பத்னிங்கிற எண்ணத்தை விட்டுடு அப்படின்னா, என்ன பிரதிகூலமாக இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கிற போது சிரமம், அனுகூலமாக இருந்துட்டால் போனப்புறம் சிரமம். மொத்தத்தில் யாராவது ஒருத்தர் பத்னியோ புருஷனோ யாரோ ஒருத்தர் முன்னாடி போகணும். நாம் முன்னாடி பத்னியை விட்டுட்டு போனால் ரொம்ப அனுகூலமாக இருக்கக்கூடிய பத்னியை விட்டுட்டு போக முடியாதுக்கேன்னு வருத்தத்தோடு போகிறான். பத்னி முன்னாடி பொட்டோட புஷ்பத்தோடு போயிட்டால் 50 வருஷ காலம் தாம்பத்தியத்தில் தீர்த்தம் கூட எந்த குழாயிலேருந்து பிடிச்சி கொடுக்கணும்னு தெரியாது அவனுக்கு அந்த கிரகத்தில். ஏன்னா பத்னி அவ்வளோவையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கா, திடீர்னு பத்னி போயிட்டானா குடிக்கிறதுக்கு ஜவ எங்கேருந்து எடுத்துக்கணும்னு தெரியல. அதனால் மொத்தத்தில் துக்கம்தான், அனுகூலமாக இருந்தால் போனப்புறம் துக்கம், பிரதிகூலமாக இருக்கும்போது இருக்கிற போது துக்கம். அதனால்தான் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சொன்னால் பரிணாம தாப சம்ஸ்காரிகி சர்வம் துக்கம் விவேகினா, விவேகத்தோடு பார்க்கக்கூடியவனுக்கு உலகத்தில் இருக்கிறது எல்லாமே துக்கத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியது தான். நான் என்னுடையதுங்கிற எண்ணத்தை, சரீரத்தில் நான்கிற எண்ணத்தை, என்னுடைய இந்த சரீரங்கிற எண்ணத்தை, பத்னி குழந்தைகள் இந்த வஸ்துக்கள சொத்து வீடு வாசல் இந்த மாதிரி வஸ்துக்கள்கிட்ட என்னுடையங்கிற எண்ணத்தை விட்டுடுங்கோ, எப்போதும் விட்டுடுங்கோ. ஜாயா சுதாதிஷு சதா மமதாம் விம்ச பஷ்யாதிஷம் ஜெகதிதம் க்ஷணபங்கனிஷ்டம். இந்த உலகம் முழுக்க ஒரு க்ஷணத்தை அழிஞ்சு போகிறதுங்கிறத திருப்பி திருப்பி நினச்சிப்பாரு. வைராக்கிய ராக ரசிகோ பவ பக்தி நிஷ்டா, வைராக்கியம்னா என்னன்னு கீழே சொன்னேன், இந்திரிய சுகங்கள் அனுபவிக்கணுங்கிற ஆசை இல்லாமல் இருக்கிறது, லவலேஷம் கூட ஆசை இல்லாமல் இருக்கிறது தான் வைராக்கியம். அந்த வைராக்கியத்தை, வைராக்கிய ரசத்தை பானம் பண்ணத்துல நீங்கள் ஆசை கொள்ளணும், ஆசை இல்லாத தன்மையில ஆசை கொள்ளணும். வைராக்கிய ராக ரசிகோ பவ பக்தி நிஷ்டா, பக்தி நிஷ்டனா இருக்கணும். ஸ்வதர்மத்தை நம்ம அனுஷ்டானம் பண்ணோம், தர்மம் பஜஸ்வசததம் லோக தர்மங்களை விட்டுடுங்கோ. தியஜலோக தர்மானி, லோக தர்மம்னா அது வாஸ்தவத்தில் தர்மம் இல்லை, சாஸ்திரத்தில் சொன்னது இல்லை, ஏதோ சோஷியல் ஆப்ளிகேஷன் சொல்கிறா பாருங்கோ, வாஸ்தவத்தில் ஆப்ளிகேஷனே இல்லை, நாம அப்படி நினைச்சுட்டு இருக்கோம். அது ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
எங்கேயோ வேண்டி வேண்டி அவருடைய குடும்பத்தில் அவர் ஒரு பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம். ஏகாசி அன்னைக்கு முகூர்த்தம் வச்சுருக்கா. சாதாரணமாக எந்த நாளாக இருந்தாலும் ஏகாசி இல்லாமல் துவாதசியாக இருந்தால் கூட, வேறு சாதாரண நாளாக இருந்தால் கூட கல்யாணங்களில் போய் சாப்பிடாமல் இருக்கிறது தேவையில்லை. இப்போல்லாம் கல்யாணத்தில் சாப்பிட்றதுக்கும் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, எல்லாம் கேட்ரிங் சர்வீஸாக தான் இருக்குது. சரி, கல்யாணத்துக்கு போகலைன்னா தப்பாக நினச்சிப்பா, நாம் சாப்பிடாமல் இருந்தால் ரொம்ப தப்பாக நினச்சிப்பா. 30 வருஷம் ஒரு குடும்பம் மாத்திரமாக பழகிட்டோம், அவருக்காக சாப்பிட்றேன்னு சாப்பிடுவோம். சரி, ஏகாசி விரதத்தையும் விட்டுட்டு போய் இந்த கல்யாணத்தில் அனாச்சாரத்தை சாப்பிட்டாரே, அந்த பொண்ணுடைய அப்பாவுக்கோ பிள்ளையுடைய அப்பாவுக்கோ அதனால திருப்தி வருமோ? அதுவும் திருப்தி இல்லை. அவர் என்ன சொல்கிறார் பாருங்க சார், 30 வருஷம் அண்ணா தம்பி ஆட்டமாக பழகணும், ஒரு குடும்பம் மாட்டமாக பழகணும், ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணேன், ஒரே ஒரு வேளை சாப்பிட்டேன்னு பேர் பண்ணிவிட்டு போயிட்டான்னு குறையா சொல்லுவா. புரிஞ்சிக்காதவா இன்றைக்கும் புரிஞ்சிக்க மாட்டா, புரிஞ்சிக்கிறவா இன்றைக்கும் புரிஞ்சுப்பா. அதனால் என்ன பண்ணுறது, டிப்ளமேட்டிக்காக என்ன பண்ணோம், பழைய காலமாக இருந்தால் இந்த பொண்ணுடைய தகப்பனார் வந்து பஞ்சு விசாரிப்பார், எல்லாருக்கும் ஸ்வீட் வந்ததா வடை வந்ததா பாயசம் வந்ததான்னு பார்ப்பார். இப்போ யாரும் பார்க்கறது இல்லை, எல்லாம் ஒரு கேட்ரிங் ஏஜென்சிக்கு அவுட் சோர்ஸ் ஆகிடுறது. அதனால் ரொம்ப சௌரியம் நமக்கு. அந்த டைனிங் ஹாலில் ஒரு என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போய் 10 நிமிஷம் கழித்து 15 நிமிஷம் கழித்து வேறு ஒரு என்ட்ரன்ஸ் வழியாக வெளியில் வந்துடணும், வாயில் ஒன்றும் போட்டுக்காம வந்துவிட்டா ஏகாசி வசம் பிழைச்சி போயிடுது. அவனும் ஏதோ சாப்பிட்டான்னு நினச்சா நினச்சின்னு போட்டுமே. ஆனால் எல்லா ஏகாதசியும் நாம் விரதமாக இருக்கிறதுன்னு அனுஷ்டானம் பண்ணாதான் காலக்கிரமத்தில் எல்லாரும் புரிஞ்சுப்பா. அவாத்து கல்யாணம் எந்த ஏகாதசியில் இருக்கோ அன்னைக்கு மாத்திரம் விரதம்னு சொன்னால் யாரும் புரிஞ்சிக்க மாட்டா. அது மாதிரி இட் ஷுட் நாட் பி எ செலக்டிவ் கம்ப்ளையன்ஸ் இன் தி ஏகாதசி நியமா, இட் ஷுட் பி அ அப்சல்யூட் கம்ப்ளையன்ஸ். அப்படி இருந்தால் தான் நாம் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய ஏகாதசி விரதத்தை மதித்து கம்பல் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டான். இன்னொரு திருஷ்டாந்தம், யாரோ தவறி போயிட்டா, இப்போ தான் எங்கேயும் யாரும் போக முடியல, ப்ரீ கோவிட் டேஸில் நேராக போய் உபச்சாரம் கேட்கறதுன்னு இருந்தாலும் காலங்காலத்தால் போயிட்டு வந்துவிட்டா ஒரே ஸ்நானமாக போயிடுமேன்னு போவாள். அங்கே போனால் இங்கே காஃபி சாப்பிட்றேடான்னு கேட்பாள். வரும் வயசோடு பார்ப்படாது, வந்துட்டு வரும் வயசோடு பார்ப்படாது. இது எந்த சாஸ்திரத்தில் இருக்குதுன்னு ஒன்றும் தெரியல. ஏன்னா அந்த கிரகத்துக்கே ஒரு கிரகசீத்தக்கு வந்து ஒரு தோஷம் இருக்குது. அங்கே அவளுக்கு 10 நாள் தீட்டு இருக்குது. அங்கே போய் இந்த தீட்டு காஃபி சாப்பிடணுமா? உனக்கு சாப்பிட்ணுன்னா ஆற்றுல வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு ஆற்றுல ஒன் கிரகத்தில் காஃபி போட்டு சாப்பிட்றேன், யார் வேண்டாங்கிற அங்கே போய் காஃபி சாப்பிடப்படாது. அது தீட்டுக்காரா, அவளுக்கு ஏதோ வேறு வழி இல்லை, அவள் யாரோ சடிச்சு அவள் சாப்பிட்டுருக்கா. ஆனால் தீட்டே சம்பந்தமே இல்லாதவன் போய் அந்த கிரகத்தில் போய் கை நினைக்க வேண்டிய அவசியம் என்ன? 13 நாள் ஆகட்டும், அப்புறமா நீ அவள் கிரகத்தில் போய் சாப்பிடு. அந்த தீட்டு இருக்கிற போது போய் கை நினைக்கலாமா, அங்கே போய் சாப்பிடலாமா? அந்த மாதிரி இதெல்லாம் வந்து லோக தர்மங்கள், அஜ்ஞானத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏதோ பழக்கங்கள், இது எல்லாத்தையும் கழற்றி வச்சுருங்கோ, ஒதுக்கி வச்சுருங்கோன்னு விட்டாள். தர்மம் பஜஸ்வசததம் தியஜலோக தர்மானி சேஹேவஸ்வ சாது புருஷாம் ஜெகிகாம திருஷ்ணாம். சாதுக்களுக்கெல்லாம் சேவை பண்ணுங்கோ, ஆசையால் ஏற்படக்கூடிய வேட்கையை விட்டுணும் நீங்கள். அதே மாதிரி அந்யஸ்ய தோஷ குண சிந்தனமா சுமுத்வா சேஹேவா கதார சமகோ நிதராம் பிபத்வம். பொறுத்தியாக இருக்கக்கூடிய தோஷமோ குணமோ ரெண்டையுமே மனசால் கூட நினைக்காதுன்னு, வாயால் சொல்லாமல் இருந்தாலே பெருசு, மனசாலவும் நினைக்காதுங்கோ. பகவத் சேவை பாகவத சேவை இருக்கக்கூடிய ரசத்தை மாத்திரம் நித்தியம் பானம் பண்ணுங்கோ. சேவா கதா ரசமகோ நிதராம் பிபத்வம். இப்படி 2 ஸ்லோகங்களால் மகாத்மா கோகர்ணன் தன் பிதா, பிதான்னு சொல்லப்படாது, ஏன்னா மாட்டுடைய கர்ப்பத்திலேருந்து தான் பிறந்திருக்க. துந்துகாரி ஷண்டகருடைய புள்ளை, ஷண்டகர் புள்ளைக்கு இவர் நாமகரணம் ஜாதகர்மா நாமகரணம் எல்லாத்துக்கும் உபநயனம் எல்லாத்துக்கும் இவர் செலவு பண்ணி இவர் சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணி வச்சார் ஆத்மதேவர். இவருடைய பத்னிக்கு துந்துதி மூலமாக ஒரு குழந்தை பிறக்கலை. 7 ஜென்மாவுக்கு உனக்கு புள்ளை கிடையாதுன்னு சொன்னாரோனும் அந்த மகா, அந்த வாக்கு சத்தியமாக தான் இருக்குது. செண்டகர் புள்ளதான் தன் புள்ளேன்னு நினச்சிருந்துருக்கார், அவன் தான் துஷ்டனாக போயிட்டான். மாடுடைய கர்ப்பத்திலேருந்து வந்த கோகர்ணன் தகப்பனாக இருக்கிறது, வளர்ப்பு தகப்பனாக இருக்கு, இப்படி உபதேசம் பண்ணாள். ஏவம் சுதோக்தி வசதோபி கிரகம் விகாய யாஹதோவனம் ஸ்திரமதிகி கதசஷ்டி வருஷா யுக்தோ ஹரேகே அனுதினம் பரிச்சர்யாசௌ ஸ்ரீ கிருஷ்ணமாபனியதம் தசமஸ்ய பாடாது. பிள்ளையுடைய வாக்கை கேட்டு உடனே காட்டுக்கு கிளம்பிட்டாளாம். மனசு கொஞ்சம் கூட தடுமாற்றம் இல்லாமல் ஸ்திரமதிகி
அறுபது வயசாம் ஆத்மதேவருக்கு காட்டு கிளம்புற போது கதசஷ்டி வருஷகா இது சொல்லுவானு என்ன, அவருக்கு எத்தனை வயசாக இருந்தால் நமக்கு என்ன வந்துடுச்சு, அறுபது வயசுக்கு மேலேயாவது தாமரை கலை மட்டுமா இருந்து பகவானை தியானம் பண்ணிட்டு ஜென்மாவை கரையேற்றிக்கிறதுக்கு வழியை தேடிக்கணுங்கிறதுக்காக சூச்சிக்கமாக அப்படி சொல்லியிருக்காள். அங்கே போய் தசமஸ்கந்தத்தை நித்தியம் பாராயணம் பண்ணி கிருஷ்ணனை ஆராதனை பண்ணி கிருஷ்ண சரணத்தில் போய் சேர்ந்து விட்டார் ஆத்மதேவர். இப்போ கோகர்ணன் ஒரு தீர்த்த யாத்திரை பொறுத்து விட்டார். கெட்ட பழக்கங்கள் தான் இருந்த துந்துகாரிக்கு எத்தனை பணம் இருந்தாலும் போகிறத அம்மாவை போய் மிரட்டினானான், துந்திரியை போய் மிரட்டினான், எனக்கு நிறைய திவ்யத்தை கொடு இல்லைன்னா ஹனிஷேதத்தையான சேத்து எரியக்கூடிய கொள்ளிக்கட்டையால் ஒன்று அடிச்சிடுவேன்னு பயமுறுத்தினான். இந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கூப்ப பார்த்தா கூப்பே பார்த்தா கிருத்தே கிருத்தோ ராஹாத்ரௌ தேனசாநிதனங்கதா ராவோட ராவா கணத்தில் விழுந்து உயிரிழந்துவிட்டாள் இந்த துந்துரி. யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இது விலை கொடுத்து வாங்கின விபரீதம்னா பல வருஷங்கள் முன்னாடி இந்த குழந்தை கன்சீவ்டு பை கான்ஸ்பிரசி அண்ட் டெலிவர்டு பை இன்டர்வியூ, அது எப்படி இருக்கும்? நல்ல சத்தான பிரவருத்தியோடு இருக்குமா? இந்த பிள்ளையுடைய வார்த்தையை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கூப்பாத்தகா கிருத்தோராத்ரௌ தேனசாநிதனங்கதா கோகர்ணஸ்தீர்த்தயாத்ராயாம் நிர்கதோ யோக சம்ஸ்திதா ந துக்கம் ந சுகம் தஸ்ய ந வைரீனாபி பாந்தவா. கோகர்ணன் தீர்த்தயாத்திரை போட்டுவிட்ட, அவருக்கு மனசு ரொம்ப சாந்தமாக இருக்குது, யோக நிறைய சாந்தமாக இருக்குது மனசு. சமத்துவம் யோக உச்சதே சொன்னாரே சுவாமி கீதையில், அது மாதிரி இருக்கார். துக்கமும் கிடையாது, சுகம் கிடையாது, விரோதம் கிடையாது, நண்பன் கிடையாது, பந்து கிடையாது, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்துட்டு யாத்திரை கிளம்பி விட்டார். இப்போ தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை. துந்துகாரி துஷ்டஸ்திரீகள் சங்கத்தால் ஆற்றில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையும் அழித்தான், மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் டிஸ்போஸாக பண்ணிருக்காள். கதையுடைய ஆரம்பமாக இருந்ததுனால இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கக்கூடிய ஆத்மதேவருடைய கிரகத்தை விற்க முடியல. கிராமத்தில் எல்லாருக்கும் தெரியுமோனோ இந்த புள்ள ஒன்றும் உதவாக்கிற ஆத்மதேவருடைய சொத்து இது அப்படின்னு யாரும் வாங்கிறதுக்கு வரல. அது மாத்திரம் இருந்தது, வீடு மாத்திரம் இருந்தது, மீது சொத்து எல்லாத்தையும் சூறையாடியாச்சு. ராஜாவுடைய அரண்மனையில் போய் திருட ஆரம்பித்தான், தன்னுடைய சொத்து போறலைங்கிற போது திருட ஆரம்பித்தான். ராஜ திரவியமாக இருக்கக்கூடிய ஆபரணங்கள்லாம் சொர்ணமெல்லாம் இந்த வெலமாதுகள்கிட்ட கொண்டு போய் கொடுக்க ஆரம்பித்தாள். அவள்லாம் பார்த்தாள், இது ராஜ கிரகத்திலேருந்து வரக்கூடிய ஆபரணங்களாக இருக்குது, ராஜா ஆட்களை விட்டு தேட சொன்னார்னா நம்ம இடத்துல ஆபரணம் வந்து கொடுத்துன்னா நம்மையும் சேர்த்து கழுவில் ஏற்றுடுவார், நமக்கும் இந்த ஆபரணத்துக்கும் சம்பந்தம் இவன் மூலமாக தான், இவனை தீர்த்து கட்டு விட்டால் நம்ம இடத்துல ட்ரேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி சுத்தம் சம்பத்யரஷ்மிபிகி ஒரு நாளைக்கு தூங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த துந்துகாரிகை கயத்தை போட்டு கழுத்தில் கட்டி நெரிச்சாலாம், ஆனால் உயிர் போகலையாம். பாப்பிகளுக்கு தேசில் உயிர் போகாது, ரொம்ப சிரமப்பட்டு தான் போகும். அப்போ என்ன பண்ணால், கழுத்தில் சுருக்கு போட்டிருக்கா, போரா குறைக்கி கொதிக்கிற தணலை கொண்டு வாயில் வச்சாள். தப்தாங்கார சமூக அனுஷ்ட அப்படி வச்சு ரொம்ப சிரமப்பட்டு உயிர் போச்சு. உயிர் போனால் சத்கதி அடைகிறது, ஏன்னா சம்ஸ்காரம் பண்ணுறதுக்கு யாரும் இல்லையே. வேற யாரோ தீர்த்த யாத்திரை பண்ணக்கூடியவர் ஏதோ ஒரு க்ஷேத்திரத்தில் கோகர்ணனை சந்தித்து இந்த மாதிரி உன் பிராதா காலகதி அடைஞ்சு விட்டார்ன்னு சொன்னாள். உடனே தீர்த்தகரையில் செய்ய வேண்டிய சிராதங்கள்லாம் செய்தார். கயையில் போய் கயாசிராதம் பண்ணாலாம் தன்னுடைய பிராதாவுக்காக. பல மாசங்களாக எடுத்து இவர் சிராதத்தெல்லாம் முடிச்சுட்டு தீர்த்த யாத்திரையை முடிச்சுட்டு திரும்பி துங்கபத்ரா நதி தீரத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய பாரம்பரியமான அந்த கிரகத்துக்கு வந்து சேர்ந்தார் அக்ரஹாரத்தில். அங்கே வந்து ராத்திரி திண்ணையில் படிச்சுட்டு இருக்கார். யாரோ ஒரு துர்ஜீவன் கோரமான ரூபம் தெரிச்சுட்டு ஏதோ பயமுறுத்துறதுக்காக வருது. இவர் ஒன்றும் பயப்படல, காயத்ரி மகாமந்திரம் இருக்கக்கூடியவன்னு பயப்பட மாட்டான். யாரோ ஒரு பாபி இது மாதிரி துஷ்ட மிருகங்களுடைய ரூபம் தெரிச்சுட்டு வந்து நம்மளை பயமுறுத்துறாள் நினச்சிட்டு ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான், சொல்ல முடியலை, வாயில் வார்த்தை வரல. தீர்த்த பாத்திரம் பக்கத்திலே இருந்து தீர்த்தத்தால் எடுத்து புரோக்ஷனம் பண்ணேன். புரோக்ஷனம் பண்ண உடனே பாப்பம் விலகி பேசக்கூடிய சக்தி மாத்திரம் வந்தது, முழு பாப்பம் விலகலை. பேச முடியாமல் தடுத்த பாப்பம் மாத்திரம் நிவர்த்தியாகி நான் உங்களுடைய பிராதா துந்துகாரி. பிராதர் மாம் ஆஹாசுமோச்சயா, என்னை சீக்கிரமாக நீங்கள் கரையேற்றி வைக்கணும், விமோச்சனம் பண்ணி வைக்கணும்னு கதர்மாமா. சில சமயத்தில்
எரும மாடு ரூபத்தில் சில சமயத்தில் வேற ஒரு மிருகத்துடைய ரூபத்தில் இப்படிகள்லாம் வந்து படிச்சிருக்கான். இவர் சொன்னார், ராத்திரி 12 மணிக்கு இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்ச நாளை பொறுத்துன்று பொழுது விடுகட்டோம். நான் உனக்காக கயாசிராந்தம் பண்ணேனே, கயாசிராந்தம் விதானத்தகாங்கிறேன், நான் விதிவத்தா பண்ணேனே கயாசிராந்தம், இன்னமும் நீ கரையேறந்தேன்னு சொல்கிறீங்க. 100 கயாசிராந்தம் பண்ணால் கூட நான் கரையேற மாட்டேன், அவ்வளோ பாபத்தை பண்ண வந்தான் துந்துகாரி. கொஞ்சம் பொறுத்துன்று பொழுது விடுகட்டோம், தெளிவாக யாரையாவது கேட்டு உன்னை கரையேற்றி வைக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணும்னு கேட்டு அதன் பிரகாரம் பண்ணேன் அப்படின்னு சொன்னாள். கார்த்தாலம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஸ்நானம் சந்தியாவந்தனம் அனுஷ்டானத்தை முடிச்சுண்டு கலியுடைய ஆரம்பமான ஒவ்வொரு கிராமத்துலேயும் சாஸ்திரம் தெரிஞ்ச பண்டிதாள் பெரியவாள்லாம் நிறைய பேர் இருப்பாள். எல்லாத்தையும் உபத்திரியாக கேட்டாள், நான் கயாசிராதம் பண்ணிவிட்டேன், ஆனால் என் பிராதா இன்னும் கரையேறலைன்னு சொல்கிறாள், அவர் கரையேறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டாள். சில பேர் கயாசிராதத்துக்கு மேலே ஒரு பித்திருக்கர்மா இல்லை, அதனால இது நடக்கக்கூடிய காரியம் இல்லை, சாத்தியம் இல்லைன்னு விட்டாளாம். அசாத்தியம் கேச்சன புரோச்சு துர்ஞேயமிதி சாபதே தூஷ்ணீம் பூதாஸ்ததான்யேது கியந்தஸ்து பதாயிதாக. சில பேர் இது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னாலாம், சில பேர் மௌனமானந்துட்டாள், இங்கே நின்னால் வேற என்ன கேள்வி கேட்பறோன்னு பயந்துட்டு சில பேர் இருக்கக்கூடிய சோடு தெரியாமல் ஓடி போயிட்டாலாம். கியந்தஸ்து பதாயிதாக, பல மணி நேரங்கள் ஓடி போயிடுத்து, யாத்தையும் திருப்தியாக ஒரு பதில் வரலை. மத்தியானம் 12 மணி இருக்கும், உச்சியில் இருக்கார் சூரியன், அந்த சூரியனை தன்னுடைய தபசக்தியால் அப்படியே நிறுத்தி வச்சாராம். கோகர்ணஸ்தம்பனம் சக்கரே சூரிய வேகஸ்ய வைததா, சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணி துப்பியம் நமோ ஜெகத் சாட்சின்னு ப்ரூஹிமே முக்தி ஹேதுகம், ஜெகத்துக்கெல்லாம் சாட்சியாக உலகத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் சாட்சியாக இருக்கே, என்னுடைய பிராதாவுக்கு முக்தி ஏற்படுறதுக்கு என்ன உபாயம் நீங்கள் சொல்லணும்னு கேட்டாள். ஸ்பஷ்டமாக அஸ்ரீர் வாக்கு கேட்டுதான், ஸ்ரீமத் பாகவதி வார்த்தா, ஸ்ரீமத் பாகவதத்தை சப்தாகமாக பாராயணம் பண்ணி, ஸ்ரீமத் பாகவதான் முக்திகி சப்தாகம் வாசனங்குரு. நாரதருக்கும் இது மாதிரி தான் பகவான் அஸ்ரீர் வாக்கா சொல்லியிருக்கார். நாரதர் சனகாதிகளை சந்திக்கிறதுக்கு முன்னாடி, ஏததர்த்தம் து சத்கர்ம சுரர்ஷேத்வம் சமாச்சதா தத்ரே கர்மாபிதாஸ்யந்தி சாஹதவ சாது பூஷணா. இந்த பக்தியுடைய குழந்தைகள் யௌவனம் அடைகிறதுக்கு பெரிய ஒரு சத்கர்மாவை நீ செய்யணும், அந்த சத்காரியம் என்னங்கிறத சாது லோகத்துக்கே பூஷணமாக இருக்கக்கூடிய உயர்ந்த சாதுக்கள் உனக்கு எடுத்து சொல்லுவான்னு சொல்லியிருக்க. அப்போதான் அப்புறமா தான் சனகாதிகள் வந்து அடைஞ்சாள்னு இருக்கு. இங்கே சூரியன் அசைது வாக்காக ஸ்ரீமத் பாகவதான் முக்திகி சப்தாகம் வாசனங்குரு, சப்தாக கிரமத்தில் பாகவதத்தை படி, பாகவதத்தால் உன்னுடைய பிராதாவுக்கு துந்துகாரிக்கு விமோச்சனம் ஏற்படும்னு சூரியன் அசைது வாக்காக அனுகிரகம் பண்ணாள். உடனே அதுக்கு வருகிற ஏற்பாடெல்லாம் பண்ணிவிட்டாள் கோகர்ணன். பிரேதமாக இருக்கான்னு இன்னும் சங்கதி அடைகிறதே, பிதுக்களோடு போய் சேரலை துந்துகாரி. பிரேதத்துக்கு இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஊன்றுகோல் வேணும், அதனால தான் நம்ம கிரகங்கள்லையும் யாராவது பெரியவா தவறி போயிட்டா உடனே கல் உணர்ந்துன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது, அந்த கல்லில் உள்ள பிரேதம் புகுந்துக்கிறது. அப்புறம் 10 நாள் முடிஞ்சு பிரேதபாவம் நிவர்த்தி ஆனப்புறம் அந்த கல்லை விசர்ஜனம் பண்ணுறோம், பித்திருக்களோட 12வது நாள் பித்திருக்களோட பிண்டப்பிரதானத்தில் சேர்த்து விடுறோம், பிண்டப்பிரதானத்துக்கு உரிய பித்திருக்களோட சேர்த்து விடுறோம், அதாவது சபிண்டீகரணம்னு பேர். அந்த கர்மாவுக்கு பிண்டத்துக்கு உரிய பிதர்களோடு சேர்க்கக்கூடிய கர்மாவுக்கு சபிண்டீகரணம்னு பேர், 12வது நாள் செய்யக்கூடிய கர்மா. இந்த துந்துகாரி உள்ள புகுந்துக்கிறதுக்கு 7 கணு இருக்கக்கூடிய ஒரு மூங்கிலை வச்சார் கோகர்ணன். சப்தாகத்தை ஆரம்பித்தார், தீரகண்டம் சுதீமதா, தீரமான கண்டத்தோடு கம்பீரமான கண்டத்தோடு ஆரம்பித்தார் துந்துகாரி. பிரேதமாக இருக்கக்கூடிய துந்துகாரி வந்தால் இந்த மூங்கிலில் உள்ள புகுந்துட்டார். ஒரு நாள் முதல் நாள் பாகவத பாராயணம் முடிஞ்சது, 1 கணு வெடிச்சது, 7 கணு இருக்கக்கூடிய மூங்கில்ல. 2வது நாள் பாராயணம் முடிஞ்சது, த்விதீய கிரந்தி பேதனம், 2வது கணு வெடிச்சது, 3வது நாள் 3 கணு, அப்படி 7 நாளில் 7 கணு வெடிச்சு வைகுண்டத்துலேருந்து விமானம் வந்துட்டு துந்துகாரி அழைச்சிட்டு போகிறதுக்காக. அந்த விமானத்தில் ஏறின சமயத்தில் சில ஸ்லோகங்கள் பாகவதத்துடைய பெருமையை துந்துகாரி எடுத்து சொன்னார்னு இருக்கு. பாகவத்துடைய பெருமையை ரொம்ப சொன்னாள். அந்த ஸ்லோகங்கள் தான் நாளைக்கு ஆரம்பத்தை சொல்கிறேன்.
இப்படி பல ஸ்லோகங்களால் பாகவதத்துடைய பெருமையை துந்துகாரி கொண்டாடினாள். வைகுண்டத்துக்கு கிளம்பிடுத்து விமானம். அப்போ விஷ்ணு பார்ச்சாளை பார்த்து கேட்டாளாம், இவனை மாத்திரம் அழிச்சின்னு போறேளே, எத்தனையோ பேர் கேட்டிருக்கா இந்த பாகவதத்தை, இவனை மாத்திரம் அழிச்சின்னு போறேளேன்னு கேட்ட பொழுது இவன் பூர்ணமான மனசை அங்கேயே தைக்கும்படியாக செஞ்சு சிரவணம் பண்ணான், அதனால இவனுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு சொன்ன பொழுது பாக்கி இருக்கிறவாளுக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு க்ஷேமம் வரணுங்கிறதுக்காக ஸ்ராவண மாசத்துல மறுபடியும் ஒரு சப்தாகம் பண்ணாராம் கோகர்ணன். ஸ்ராவணே மாசி கோகர்ணா கதா மூச்சே ததா புனஹா. அப்போ பகவான் பிரத்யட்சமா ஆவிர்வவிச்சு பகவான் தன்னுடைய பாஞ்சஜன்யத்துடைய சப்தத்தால அனுகிரகம் பண்ணி கோகர்ண வாரி ஆலிங்கனம் பண்ணிண்டு தன்னுடைய ஸ்வரூபத்தை கொடுத்து அங்கே கேட்கக்கூடிய ஸ்ரோதாக்கள் எல்லாருக்கும் பகவானுடைய சாரூபியத்தை கொடுத்து கோலோகத்துக்கு அழைச்சின்னு போயிட்டார். எப்படி ராமாவதாரத்தில் பிரபு அத்தனை பேரையும் அயோத்தியாவாசிகள் எல்லாரையும் சரையில் இறங்கும்படியாக செஞ்சு வைகுண்டத்துக்கு அழைச்சின்னு போனாலோ அந்த மாதிரி ந சூரியஸ்ய ந சோமஸ்ய சித்தானாம், சூரியனுக்கும் சோமனுக்கும் சித்தர்களாக இருக்கக்கூடிய முனிவர்களுக்கும் கிடைக்காத கதி இது பாகவத சிரவணத்தால் இந்த கதி சத்தியதி வாழ்க்கெல்லாம் கோகர்ணன் வாக்கால் பாகவதம் கேட்டவர்களுக்கெல்லாம் கடைச்சுடுத்து. எத்திர சூரியஸ்ய சோமஸ்ய சித்தானாம் நகதி கதாக, அப்பேற்பட்ட இடத்தை இவாள் தான் அடைஞ்சுட்டாள். ஸ்ரீமத் பாகவத ஸ்ரவாத்து தம் லோகம் கி கதாஸ்தே து ஸ்ரீமத் பாகவத ஸ்ரவாத்து. இந்த கதையை கோகர்ணன் பண்ண சப்தாகத்தால் துந்துகாரி கரையிருந்தது, ரெண்டாவது சப்தாகத்தில் சிராவண மாசத்தில் பண்ண சப்தாகத்தால் ஸ்ரோதாக்கள் எல்லாருக்கும் பகவானுடைய அனுகிரகம் கிடைச்ச விஷயத்தை சனகாதிகள் நாலு பேரும் நாரதருக்கு எடுத்து செஞ்சுட்டு புருமோத்ரதே கிம் ஃபலபிருந்தமுஜ்வலம் சப்தாக காஹாதாசு சப்தாக யஜ்யேன கதாசு சஞ்சிதம் கர்ணேன கோகர்ண கதாட்சரோ யைஹி பீதச்சதே கர்ப்பகதான பூயா. இந்த சப்தாக சிரவணத்துடைய பெருமையை நாங்கள் என்ன சொல்லுவோம், கோகர்ணனுடைய வாக்கிலேருந்து வந்த பாகவத கதையில ஒரு அக்ஷரத்தை யாராவது காதால் கேட்டுவிட்டா அவளுக்கு மறுபடியும் மாத்ரு கர்ப்பவாசம் கிடையாது, ஜென்மா கிடையாது. பீதச்சதே கர்ப்பகதான பூயா, தீர்த்தத்தை மாத்திரம் பானம் பண்ணிட்டு இல்லை வாயு பக்ஷணம் பண்ணிட்டு இல்லை சருகுகளை மாத்திரம் சாப்பிட்டு சரீரத்தை ரொம்ப கிளேசப்படுத்தி அடையக்கூடிய சித்தி அப்பேற்பட்ட சித்தி. அதே மாதிரி கர்மயோகம் பக்தி யோகம் ஞான யோகம் முதலிய யோகங்களை அனுஷ்டானம் பண்ணதுனால எந்த சித்தி ஏற்படுமோ அது எல்லாத்தையும் விட வசந்த சித்தி இந்த பாகவத சிரவணத்தால் கிடைக்கிறது. அம்புன்னு சொன்னால் ஜலம், வாதம்னு சொன்னால் வாயு பக்ஷணம். வாதாம்பு பர்ணாசனதேக சோஷனிஹி தபோபிருக்ரைஹி சிரகால சஞ்சிதைஹி, ரொம்ப நாள் அனுஷ்டானம் பண்ண யோகைச்ச ந சம்யாந்தி கதிஞ்சதாம் சப்தாக காதா சிரவணேன யாந்தியாம். சப்தாகத்தால் எப்பேற்பட்ட சத்கதி கிடைக்குமோ அப்பேற்பட்ட சத்கதி வேற ஒரு மார்க்கத்தால் சரீரத்தை ரொம்ப சோஷணம் பண்ணி வருத்தி எடுத்து ஜலத்தை மாத்திரம் பானம் பண்ணி வாயு பக்ஷணம் பண்ணி இலைகளை மாத்திரம் சாப்பிட்டுட்டு சிறகு மாத்திரம் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய தபஸ்சாதிகையோ கர்மாபக்தி ஞானம் முதலிய மூணு யோகங்களாலேயோ ரொம்ப நாள் அனுஷ்டானம் பண்ண தபஸ்சாதிகோ அடைய முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பதத்தை இந்த சப்தாகம் கொடுத்துருந்து சாண்டில்யர்னு ஒரு முனிவர், அவரும் நாரதரை போல பக்தி சூத்திரம் பண்ணியிருக்கார். நாரதர் சிரவணத்தால் க்ஷேமத்தை அடையக்கூடிய பெருமையை காட்டினார்னா சாண்டில்யர் கீர்த்தனம் சித்திரக்கூடத்தில் உட்கார்ந்துட்டு அவர் மாட்டில் எப்போதும் படிச்சுட்டே இருக்காராம். பிரம்மானந்தத்தை தழைச்சு போய் இதிகாசமிமம் புண்ணியம் சாண்டில்யோபி முனீஸ்வரா பட்டதே சித்திரகூட்டஸ்தா பிரம்மானந்த பரிப்ளுதா ஆக்யானமே தது பரமம் பவித்ரம் ஸ்ருதம் சகிருத்வை விதகேத கௌகம் ஸ்ராத்தே பிரயுக்தம் பிதிரு திருப்திமாவகேத்து நித்யம் சுபாட்டாத் அபுனர்பவம் சாஹ. சாண்டில்யர் பரமானந்தத்தை தழைச்சு போய் இந்த பாகவதத்தை பாராயணம் பண்ணிட்டே இருக்காராம். இந்த பரம உத்தமமான கிரந்தம் ஸ்ரீமத் பாகவதமானது
சுதம் சகிருத் ஒரே ஒரு முறையை கேட்டுவிட்டா போகும், மகாபாபங்களையெல்லாம் போக்கி வைக்கும். சுதம் சகிருத் வை விதகேதகௌகம் ஸ்ராத்த கர்மா பிதர்கர்மா அவரை போய் பாராயணம் பண்ணிவிட்டா பிதர்களுக்கெல்லாம் பரம திருப்தி. அதனால்தான் இன்னைக்கும் சம்பிரதாயத்தில் ஸ்ராத்தத்தை இன்னைக்கு காத்தால முதல் ஸ்நானம் பண்ண உடனே சந்தியாவனம் முடிச்சு சந்தன அரைச்சி வச்சு துளசி எல்லாம் பறிச்சு வச்ச உடனே பாகவதத்தில் 9 அத்தியாயங்கள் வாமன சரித்திரத்தை அந்த 8வது ஸ்கந்தத்தில் 5 23 9 அத்தியாயங்களை பாராயணம் பண்ணுவாள். அதே மாதிரி கங்காவரணம் ஸ்ரீமத் ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் 35-44 10 சர்க்கங்கள், அதில் 7 சர்க்கம் படித்து வச்சுருவாள். அப்புறம் 3 சர்க்கம் மாத்திரம் 42, 43, 44 இது 3 மாத்திரம் பாக்கி வச்சுக்கிறது. பிராமணா சாப்பிட்றது காதில் விழும்படியாக பாராயணம் பண்ணி விடுறது. முன்னாடி படிக்கலாமா சாதத்துக்கு முன்னாடி படிக்கலாமான்னு சொன்னாக்க பித்திருக்கர்மாவுக்கு முன்னாடி பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பாராயணங்கள் பண்ணலாம். பஞ்சாட்சர ஜபம் சிவபூஜை இந்த மாதிரி இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் முன்னாடி பண்ணப்படாது. இது ஏன் பண்ணலாம்னா பண்ணப்போகிற 2வது ஸ்நானம் பண்ணுறோமே சாதத்துக்கு முன்னாடி அதனால பண்ணலாம். பண்ணிவிட்டா அப்புறம் மறுபடியும் ஸ்நானம் பண்ணி தான் பித்திருக்கர்மா செய்யணும். அது மாதிரி பித்திருக்கர்மாவில் பாராயணம் பண்ணிவிட்டா பாகவதத்தை சாத்தே பிரயுக்தம் பிதிருப்திமாவகே தி நித்தியம் சுபாட்டா அபுனர்பவம் சா நித்தியம் படித்ததுனால மறுஜென்மா இல்லாமல் பண்ணக்கூடிய பரம புண்ணியமான இந்த ஸ்ரீமத் பாகவதம். இதோடைய பெருமையை துந்துகாரி வைகுண்டத்து கிளம்புறதுக்கு முன்னாடி விமானத்தை ஏறக்கூடிய சமயத்தில் சொன்ன ஸ்லோகங்கள் அதெல்லாம் நாளைக்கு பார்த்து இன்னும் ஒரு அத்தியாயம் பாக்கி இருக்கு. மகாத்மியத்தில் இந்த சப்தாகத்துக்கு இருக்கக்கூடிய நியமங்கள்லாம் சொல்லியிருக்காள். அந்த நியமங்களை எல்லாம் பார்த்து நாளைக்கு பாகவதம் பிரதானமான கிரந்தம் நாளைக்கு ஆரம்பமாகுது. நேற்றுக்கே சொல்லித்து வைஷ்ணவானாம் கதாசம்புகுன்னு திருஷ்டாந்த சொல்லிருக்காள் கடைசியில்னு சொன்னேன். அதுக்கு ஏற்பட பரம வைஷ்ணவமாக இருக்கக்கூடிய பாகவத்தை நாம் ஆரம்பிக்கக்கூடிய தினம் மகாப்பிரதோஷமாக பரமேஸ்வரனுக்கு விதேசமான தினமாக நாளைக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாரும் சகாலத்தில் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். வழக்கம் போல் மங்கள ஸ்லோகத்துக்கு இருந்து 1 நாமசங்கீர்த்தனம் பண்ணி அப்புறமா கோஷ்டி கதைகளாம்னு பிரார்த்திக்கிறது. சுரவரவர்ஷினி துர்முகமர்ஷினி துர்தரதர்ஷினி துர்முகமர்ஷினி ஹர்ஷரதே திரிபுவன போஷினி சங்கரதோ ஷினி கில் விஷமோஷினி கோஷரதே தனுஜனி ரோஷினி திதி சுதரோ ஷினி துர்மத சோஷினி சிந்து சுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே நீலதர ஜாலதர பாலஹரி ரம்யம் லோலதர சீலயுத பாலஜன லீலம் ஜாலநதி சீலமபி பாலயித்து காமம் வாத புரநாதமிம மாதநூஹ்ருதப்யே நாராயணேத்யாதி ஜபத் பிருச்சைஹி பக்தை சதா பூர்ண மகாலயாய ஸ்வதீர்த்த கங்கோபமவாரி மக்ன நிவர்த்திதாசேஷகுஜே நமஸ்தே நாராயண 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 என நாராயண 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 மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாத்மனே வாசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதயே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச்சா ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ஞாயேன மார்கேண மகீம் மகிஷாஹ கோபிராமணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி
ஸ்வதீயம்பஸ்து கோவிந்தா துப்பியமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிம்மே எச்ச சாஸ்வதி யதக்ஷர பதபிரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்து மாத்ராஷ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யஜ்யேஷாட்சத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம் நாராயணாய விஷ்ணவே நமஸ்தே.